Thank you, Pastor. ദൈവത്തിന്റെ പുണ്യതിരു നാമം നല്ല സന്ധ്യാവേളയിലും വാഴ്ത്തപ്പെടുമാറാകട്ടെ. ആണ്ടവരുടെ നല്ല നാമം ദശാങ്കാല വേളയിലും മഹിമപ്പെടുവതാക. വേദിയിലായിരിക്കുന്ന ആദരണീയരായ കർത്താവിന്റെ ദാസന്മാർ, അനുഗ്രഹിക്കപ്പെട്ട ഗാനങ്ങൾ പാടിക്കൊണ്ടിരിക്കുന്ന ക്വയർ ടീം, ശബ്ദ സീമയ്ക്കുള്ളിൽ ഞങ്ങളെ ശ്രവിക്കുന്ന നല്ലവരായ ദേശനിവാസികൾ, വിവിധ സ്ഥലങ്ങളിൽ നിന്ന് യോഗത്തിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്ന മാതാപിതാക്കൾ, കുഞ്ഞുങ്ങൾ, സഹോദരി സഹോദരന്മാർ, എല്ലാ പ്രിയമക്കൾക്കും ഒരു രാത്രി കൂടി ലോകൈക രക്ഷകനും മാനവകുലത്തിൻ്റെ വീണ്ടെടുപ്പുകാരനുമായ യേശു ക്രിസ്തുവിൻ്റെ നാമത്തിലുള്ള ധന്യവന്ദനത്തെ ഈ രാത്രി ഞാൻ പ്രകാശിപ്പിക്കുന്നു. മേടലിരിക്കുന്ന വിലയിരപ്പെട്ട കർത്തരുടെ ഊഴിയക്കാരുകൾ, പാടലുകളെ പാടുകിற ക്വയർ ടീം, അവിടെ കടന്നു വന്നിരിക്കുന്ന എല്ലാ ദൈവപിള്ളികൾ, എങ്ങളുടെ സത്ത എൽകൾക്കുള്ള സമീപത്തിലെയും ദൂരത്തിലെയും എങ്ങളെ കവനിത്തു കൊണ്ടിരിക്കുന്ന ചിന്നവുകൾ മുതൽ പെരിയവർ വരയ്ക്കുമാണ് എല്ലാ ദൈവപിള്ളികൾക്കും മീണ്ടും വരപ്പോകുന്ന യേശുവിൻ വിലയിരപ്പെട്ട നാമത്തിനാലേ എങ്ങളുടെ അൻപിൻ വാഴ്ത്തുകളെ തെരുവിത്തു കൊള്ളുകിறோம். ഒരു രാത്രി കൂടി ദൈവത്തിന്റെ മാറ്റമില്ലാത്ത വചനവും യേശു ക്രിസ്തുവിലുള്ള സാക്ഷ്യവും നിമിത്തം നിങ്ങളുടെ നടുവിൽ നിൽപ്പാൻ സർവകൃപാലുവായ ദൈവം ഒരുക്കിയ എല്ലാ അവസരങ്ങൾക്കുമായി ദൈവത്തെ വാഴ്ത്തുന്നു. ഒരു മുറി കൂടെ കർത്തരുടെ സാക്ഷിയും വസനത്തിന് നിമിത്തം ഉങ്ങൾ മധ്യയിൽ നിൽക്കുംപടിയായി കർത്തർ പരലോകത്തിന്റെ ദേവൻ നിങ്ങൾക്ക് തന്ന നല്ല വായ്പക്കായി ആണ്ടവരെ തുതിക്കുന്നു. പ്രത്യേകിച്ച് ഈ ശബ്ദ സംവിധാനം നിയന്ത്രിക്കുന്ന കുഞ്ഞുങ്ങൾ, മീഡിയ നിയന്ത്രിക്കുന്ന വാത്സല്യ ദൈവ കുഞ്ഞുങ്ങൾ, ലോകത്തിന്റെ വിവിധ പട്ടണങ്ങളിൽ തത്സമയം ഗിലയാദ് കൺവെൻഷൻ കണ്ടുകൊണ്ടിരിക്കുന്ന എല്ലാ മാന്യ സ്നേഹിതരോടുമുള്ള അകമഴിഞ്ഞ നന്ദിയെ ഈ രാത്രി രേഖപ്പെടുത്തുന്നു. അപ്പടിയെ വിശേഷമായി ഇന്ന് ഒലിപ്പരിക്ക് കാര്യങ്ങളെ ഒഴുങ്കപ്പെടുത്തി കൊണ്ടിരിക്കുന്ന ദേവപിള്ളികൾ, അപ്പടി ഇത് ടെലികാസ്റ്റ് പണികൊണ്ടിരിക്കുന്ന ദേവപിള്ളികൾ, ദൂരത്തിൽ അനേക നാടുകളിലിരുന്ന് ഇതെ കവനിത്തു കൊണ്ടിരിക്കുന്ന ദേവപിള്ളികൾ എല്ലാവർക്കും ഹൃദയത്തിന് ആഴത്തിലിരുന്ന് എങ്ങളുടെ വാഴ്ത്തുകളെ തെരുവിത്തു കൊള്ളുകിறோம். ഇന്ന് രാത്രി അനേകം ദൈവദാസന്മാർ വിവിധ സ്ഥലങ്ങളിൽ നിന്ന് ഇവിടെ ഈ യോഗത്തിൽ സംബന്ധിക്കുന്നു. അവരെ ഓർത്ത് ദൈവത്തെ വാഴ്ത്തുന്നു. അമൻ എന്റെ കിരവില കൂട്ടത്തില് അനേക ഇടങ്ങളിൽ നിന്ന് കർത്തരുടെ ഊഴിയക്കാരർ ഇതിൽ പങ്കുകൊണ്ടിരിക്കുന്നു. അവരെ നനച്ച് ഞാൻ ആണ്ടവരെ വാഴ്ത്തുകയാണ്. എല്ലാവരെയും ഓർത്ത് ദൈവത്തെ സ്തുതിക്കുന്നു. എല്ലാവരെയും നനച്ച് ഞാൻ ആണ്ടവരെ സ്തുതിക്കുകയാണ്. ഒരു രാത്രി കൂടി പ്രത്യേകിച്ച് കൺവെൻഷൻ എന്നെ ക്ഷണിച്ച ഗിലയാദ് മിഷനിലെ, പെന്തക്കോസ് മിഷനിലെ ബഹുമാനപ്പെട്ട പ്രസിഡന്റ്, അദ്ദേഹത്തോട് ചേർന്ന് പ്രവർത്തിക്കുന്ന ദൈവദാസന്മാർ, കുഞ്ഞുങ്ങൾ, എല്ലാവരോടുമുള്ള നന്ദി ഇന്ന് രാത്രി രേഖപ്പെടുത്തുന്നു. അമൻ അപ്പടിയെ ഇന്ന് ഗിലയാദ് കൺവെൻഷനുക്കായി എന്നെ അഴത്ത് ഇന്ന് ഗിലയാദ് പെന്തക്കോസ്റ്റൽ മിഷൻ സ്ഥാപനത്തിനുടേ തലവരായിരിക്കുന്ന കർത്തരുടെ ഊഴിയക്കാരർ ചേർന്ന് ഉടൻ ഊഴിയം ചെയ്യുന്ന ദേവപിള്ളികൾ, സഭയാർ എല്ലാവർക്കും എന്നുടേ നന്ദിയെ തെരുവിത്തുക. മഹത്വവാനായ ദൈവം ഒരു രാത്രി കൂടി നമ്മൾക്ക് ഈ ഭൂതലത്തിൽ പ്രദാനം ചെയ്തതിനായി ദൈവത്തെ വാഴ്ത്തുന്നു. മഹിമയുള്ള ദേവൻ ഒരു രാത്രിയെ കൂടെ നമുക്ക് ഇലവസമായി തന്നപടിനാൽ അവരെ വാഴ്ത്തുകയാണ്. തേജോമയനായ ദൈവം തന്റെ ദൂത സഞ്ജയുമായി ഇന്ന് രാത്രി നമ്മുടെ നടുവിൽ ആഗതനായിട്ടുണ്ട്. അവന്റെ ചിറകിൻ കീഴിൽ ഇന്ന് രാത്രി നാം മറിഞ്ഞിരുന്നാൽ ദൈവത്തിന്റെ ആത്മീയ അനുഗ്രഹങ്ങൾ പ്രാപിച്ചുകൊണ്ട് ഇന്ന് രാത്രി മടങ്ങി പോകാം. അവിടെ സെട്ടകളിൻ കീഴിൽ നാം ഇന്നേക്ക് മറിഞ്ഞിരിക്കുമ്പോൾ എല്ലാ ആവിക്കുറിയ നന്മകളെയും പെറ്റവുകളായി നാം തിരിച്ചു ചെല്ലും. കഴിഞ്ഞ ദിനങ്ങളിലെല്ലാം യേശു ക്രിസ്തുവിന്റെ മടങ്ങി വരവും ലോകത്തിന്റെ അവസാനത്തെ അടിസ്ഥാനപ്പെടുത്തി നാം പ്രതിപാദിച്ചുകൊണ്ടിരുന്നു. കടന്ന നാട്കളിലെല്ലാം യേശു ക്രിസ്തുവിന്റെ രണ്ടാമത് വരികയും ഉലകത്തിൻ മുടിവേയും കുറിച്ച് നാം ചെയ്തികളെ കേട്ടുകൊണ്ടിരുന്നു. വിശുദ്ധ വെളിപ്പാട് പുസ്തകം സക്കരിയ പ്രവചനം അടിസ്ഥാനപ്പെടുത്തിയായിരിക്കും പ്രസംഗിക്കുന്നത്. ഇന്ത്യക്ക് ഇരവിലെ വെളിപ്പെടുത്തുന്ന വിശേഷത്തെയും സഹരിയ ദീർഘ ദർശനത്തെയും അമൻ സംബന്ധപ്പെടുത്തി നാം ചെയ്ത് കേൾക്കാൻ പോകുന്നു. ദൈവ കുഞ്ഞുങ്ങൾ ഗഹനത്തോടെ ഇരിക്കണം. ദൈവപിള്ളികൾ എല്ലാം ഗവനമായി ഇരിക്ക വേണ്ടത്. ഒന്നാമത്തെ കാര്യമായി, മുതലാമത് കാര്യമായി, യഹൂദന്റെ മടക്കവും യൂദനുടെ തിരുമ്പി വരുതലും, ഒലിവുമലയുടെ പിളർപ്പും ഒലിവുമലയെ പിളക്കറതും, ഇന്ന് തമിഴ്നാട്ടിൽ അടിക്കുന്ന നിവാറും പുറവി ചുഴലിക്കാറ്റുള്ള എന്താണെന്ന് ഇന്ന് രാത്രി പറയുമ്പോൾ ഈ സന്ദേശം അവസാനിക്കും. അമേൻ. ഇന്ന് തമിഴ്നാട്ടിലെ ഇരുന്നു കൊണ്ടിരിക്കുന്നതാണ് ഇരുന്നതാണ് നിവാർ പുരവി ആകിയ പുയൽ കാറ്റുകളെ കുറിച്ചെല്ലാം ചൊല്ലി നാം മുടിക്കുന്നതാകെ. ആറ് വൻകരകളിലും മഹാവ്യാധിയായ നോവൽ കൊറോണ അല്ലെങ്കിൽ COVID-19 വൈറസ് ആഞ്ഞടിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നു. എല്ലാ ഖണ്ഡങ്ങളിലെയും ഇന്ന് മഹാമാരി എന്ന് ചൊല്ലക്കൂടിയ COVID-19 ഭയങ്കരമായി ബാധിച്ചുകൊണ്ടിരിക്കുമ്പോൾ yesterday night we will talking the pandemic situation അഥവാ ഇന്നലെ രാത്രി നാം ഇന്നത്തെ കോവിഡ് സിറ്റുവേഷനെ പറ്റി പഠിച്ചു. നമ്മെ നേറ്റക്ക് ഇരവില നാം ദ COVID-19 അതിനുടിയ സൂഴ്നിലമകളെ കുറിച്ച് തെളിവായി ധ്യാനിക്ക മുടിഞ്ഞു. After COVID in the world more pestilence in coming after some years. COVID-19 പിറകു അനേക പ്രശ്നങ്ങൾ ഇതേ തുടർന്ന് ഇതോട് സംബന്ധപ്പെട്ട് തിരുവചനത്തെ അടിസ്ഥാനപ്പെടുത്തി അമൻ പരിശുദ്ധ വേദാഗമത്തെ മയപ്പെടുത്തി End of the COVID-9 contents is come to the world. അമൻ COVID-19 ഉലകത്തിലെ വന്ന സൂഴ്നിലമകൾ 9 കാര്യങ്ങൾ ഇവിടെ നടക്കാൻ പോകുന്നു. ഐ മീൻ 9 കാര്യങ്ങൾ അതിന്റെ മുടിവിലെ സംഭവിക്കാൻ പോകുന്നു. ഒന്നാമത്തെ സംഭവം, യഹൂദൻ മടങ്ങി വരും സ്വന്തം ദേശത്തേക്ക്. മുതലാമത്തെ സംഭവം, യൂദൻ തന്റെ സ്വന്തം നാട്ടിലേക്ക് തിരിച്ചു വരുവാൻ. രണ്ടാമത്തെ സംഭവം, ഇസ്രായേൽ ഒരു ആലയം പണിയും. രണ്ടാമത് ഇസ്രായേലിൽ ഒരു ആലയം കെട്ടപ്പെടും. ഇന്നലെ രാത്രി നാം ചിന്തിച്ചു. മൂന്നാമത്തെ സംഭവം, ലോകരാഷ്ട്രങ്ങൾ രണ്ട് ചേരിയിൽ. ഐ മീൻ നേറ്റിക്ക് ഇരവിലെ നാം ചിന്തിക്ക മുടിഞ്ഞത് ഉലക നാടുകളെല്ലാം രണ്ട് എതിരിടയായി മാറപ്പോകുന്നു. നാലാമത്തെ സംഭവം, മോഡി മുതൽ ട്രംപ് വരെ ഒരു
ഭരണാധികാരിക്ക് വേണ്ടി കാത്തിരിക്കുന്നു. നാലാമതായി മോഡി ആരംഭിച്ച് ട്രംപ് വരെയും ഒരേ ആക്ഷ്യാളനക്കായി കാത്ത് എതിർപാർക്കാറ് അഞ്ചാമത്തെ സംഭവം ISIS തീവ്രവാദികൾ പിന്നിൽ കൂടി കയറാൻ ശ്രമിക്കുന്നു. ആമേൻ. ഐന്താമതായി ISIS തീവ്രവാദികൾ പിൻവഴിയായി നുഴയ പാർക്കാറ് ആറാമത്തെ സംഭവമായി ലോക രാഷ്ട്രങ്ങൾ ഉലക നാടുകൾ കോടിക്കണക്കിന് രൂപ ചെലവഴിക്കുന്നു. കോടിക്കണക്കാന പണങ്ങളെ ചെലവ് പണികൊണ്ടിരിക്കുന്നു. ഏഴാമത്തെ സംഭവമായി ഇന്ന് ഒരു കോവിഡ് വാക്സിന് ശേഷം ഒരു കോവിഡ് വാക്സിനക്ക് പിറക് ഒരു വളരെ നിർണായകമായ ഒരു സംഭവം നടക്കുന്നു. ഒരു കൊടുമയാണ് സംഭവം നടക്കുന്നത്. നമുക്കെല്ലാം ഈ വാക്സിൻ തരുമ്പോൾ നമുക്ക് ഇന്ന് വാക്സിൻ കൊടുക്കപ്പെടുമ്പോൾ അമേരിക്കയിലെ ലോകത്തിലെ ഏറ്റവും വലിയ പണക്കാരൻ മൈക്രോസോഫ്റ്റ് ആമേൻ ഉലകത്തിലെ മികപ്പെരിയ പണക്കാരനായിരുന്ന മൈക്രോ അവൾ കുരിശ് തലയിൽ തിരിച്ചിട്ട് തല കീഴായിട്ട് ആരാധിക്കുന്ന സാത്താനെ ആരാധിക്കുന്ന സ്ത്രീ അവൾ തലകീഴായി സിലുവയെ തൊങ്ങവിട്ട് സാത്താൻ സേവ ചെയ്യക്കൂടിയ ഒരു സ്ത്രീ മെലിൻഡ ഗേറ്റ്സ് ഇപ്പോൾ പറയുന്നു മെലിൻഡ ഗേറ്റ്സ് ഇപ്പോൾ ചൊല്ലുകരുത് നമ്മുടെ സമ്പത്ത് കുറെ വാക്സിന് വേണ്ടി കൊടുക്കാം നമ്മുടെ സമ്പത്തുകളെ ഇന്ന വാക്സിനുക്കാക കൊടുക്കലാം പക്ഷേ കയ്യിലേക്ക് വാക്സിൻ കൊടുത്തവർക്ക് ഒരു ചിപ്പ് വരാൻ പോകുന്നു ആ കരങ്ങളിൽ ഇന്ന വാക്സിൻ ചെലുത്തുമ്പോൾ ഒരു ചിപ്പ് വരെ പോകുന്നു എട്ടാമത്തെ സംഭവമായി കോവിഡിന് ശേഷം കോവിഡ് പോസ്റ്റ് ഓഫീസിൽ പോകണ്ട ആമേൻ ആരും പോസ്റ്റ് ഓഫീസിൽ പോകേണ്ടതില്ല ഓഫീസിൽ പോകണ്ട അലുവലകങ്ങൾക്ക് പോകവേണ്ട ഓൺലൈനിൽ കറണ്ട് ബിൽ അടയ്ക്കാം കറണ്ട് ബില്ലടക്കാം ടെലിഫോൺ ബില്ലടക്കാം എല്ലാം ഫോൺ ബില്ലടക്കാം മൊബൈൽ റീചാർജ് ചെയ്യാം മൊബൈൽ റീചാർജ് പണല വീട്ടിന്റെ കരമടക്കാം വീട്ടിനുടേ കരമടക്കാം ട്രെയിൻ മുഴുവൻ ബുക്ക് ചെയ്യാം എല്ലാ വാഹനം ബുക്ക് പണുവത് മാത്രമല്ല ഗൂഗിൾ പേ പേടിഎം ഫോൺ പേ ഇതെല്ലാം വന്നു കഴിഞ്ഞു ഇതെല്ലാം വന്നു വിട്ടത് എട്ടാമത്തെ സംഭവമായി ലോകം ഒരുവന്റെ കയ്യിലേക്ക് ഉലകം ഒരുവനുടേ കരങ്ങളില് നിങ്ങൾ ഈ മരണ വീട്ടിൽ ഇരിക്കുന്നത് നിങ്ങൾ എല്ലാം ഇരിക്കുന്നത് പാത്താ മരണ വീട്ടിലിരിക്കുന്നത് പോലെ ഈ കോവിഡ് കാലത്ത് എത്രയോ മൊബൈലിനകത്ത് ഞെക്കി സൂപ്പർ മാർക്കറ്റിൽ നിന്ന് സാധനം ഒരു ചെറിയ പയ്യൻ വീട്ടിൽ കൊണ്ടുവന്നില്ലേ ആമേൻ കോവിഡ് നാട്ടുകളിലെല്ലാം ഓൺലൈനിൽ ബുക്ക് പണ്ണുമ്പോൾ സൂപ്പർ മാർക്കറ്റ് പൊരുളുകളെല്ലാം ചിന്ന പയ്യൻ വീട്ടിലെ ഡെലിവറി പണുവാണ് പടന്താടും പടന്താലമോടും കുഴിത്തറയും മാർത്താണ്ടും എല്ലാം രണ്ട് ചെറുപ്പക്കാർ കറങ്ങുന്നില്ലേ ആമേൻ ഇന്ന് കുഴിത്തറ മാർത്താണ്ടത്തിലെല്ലാം ഇത് ഡെലിവറി ബോയ്സ് എല്ലാം സുറ്റിക്കൊണ്ടിരിക്കുന്നത് പേര് ഫ്ലിപ്കാർട്ട് ഒരുവനുടെ പേർ ഫ്ലിപ്കാർട്ട് മറ്റവന്റെ പേര് ആമസോൺ ഇന്നോടവനുടെ പേര് അമേസോൺ യാക്കോബ് യേശാവും പോലെ രണ്ടാവുമാർ ഇവിടെ എല്ലാം കറങ്ങിക്കൊണ്ടിരിക്കുന്നു യാക്കോബ് യേശാവ് പോലെ രണ്ടുപേരും എല്ലായിടത്തിലും സുറ്റിക്കൊണ്ടിരിക്കുന്നില്ലേ ലോകം ഒരുവന്റെ കയ്യിലേക്ക് ഉലകം ഒരുവരുടെ കരങ്ങൾക്കുള്ള ഒൻപതാമത്തെ സംഭവം സാമ്പത്തിക മാന്ദ്യം ആമേൻ പൊരുളാധാര നെരുക്കടി ഈ കറൻസി എല്ലാം മാറി ഇന്ന് പണങ്ങളെല്ലാം മാറി ഒരുവന്റെ കയ്യിലേക്ക് ഒരുവരുടെ കരങ്ങളില് എഴുന്നേൽക്കാൻ എഴുമ്പടി ഒരു വൺ വേ വേൾഡ് ഓർഡർ വരുന്നു ഒരു ഉലക അരസാക്ഷി വരുക അതുകൊണ്ട് ഇന്ന് രാത്രി ശ്രദ്ധയോടെ ഇരിക്കണം ആകെ എന്റെ കിരവൽ എല്ലാം ഗവനമായിരുന്നു ഇതിന്റെ മൂന്നാമത്തെ ഭാഗമായി ഇതിന്റെ മൂന്നാമത് പകുതിയായി ഒന്നാം ഭാഗം നാം ചിന്തിച്ചു ഇന്ത്യക്ക് നാം ചിന്തിത്ത പകുതിയില് ആദ്യ ദിവസം ഫസ്റ്റ് ഡേ വി വിൽ ടാക്കിംഗ് ISIS മിലിറ്ററി കം ടു കളിയക്കാവിള മുതലാവത് നാളിലെ ഞാൻ ചൊന്നേ ISIS അത് തീവ്രവാദികൾ കളിയക്കാവിള വരയ്ക്കും വന്ന സംഭവത്തെ ചൊന്നേ സെക്കൻഡ് ഡേ വി വിൽ ടാക്കിംഗ് അബൌട്ട് ദ വേൾഡ് is going a typical situation two sides are performing after COVID-19 ke sambhavathukku pirage ulagam muluvadum rendu pakkangalaga rendu edirideyaga mara pogirathu nella ratri adha chindichathu nete kiravil adhe patti sonnen inna nammal samsarikkunnathu devavachanathil koodi indiki devavasanathil nina pesa pogirathu yehudan madagi varum yudan thirumbi varugirathu adhine shesha or aalayam paniyum adarku pirage ഒരാലയം കട്ടുമാനം അഥവാ അവന്റെ സിനഗോഗുമായി ബന്ധപ്പെട്ട വെളിപ്പാടൻ പുസ്തകം നാം ചിന്തിക്കും അവരുടെ ദേവാലയത്തെ സംബന്ധപ്പെട്ട അത് വെളിപ്പെടുത്ത വിശേഷത്തിൽ നിന്ന് നാം ചിന്തിപ്പോ ദൈവകുഞ്ഞങ്ങൾ ശ്രദ്ധയോടെ ഇരിക്കണം ദയവിശേഷ എല്ലാം ഗവനമായിരുന്നു ഞാൻ ഇവിടെ വന്ന് ഇടയ്ക്കിടയ്ക്ക് വാച്ച് നോക്കുന്നത് കൊണ്ട് ഇന്നലെ രാത്രി ദൈവം വാച്ചിന്റെ സൂചിയും പോക്കി തന്നു ഞാൻ ഇങ്ങനെ അടിക്കടി വാച്ച് പാക്കുന്നതിനാല് ആണ്ടവർ എന്റെ വാച്ചിനുടെ ഓട്ടത്തെ നിർത്തിവിട്ട ഇന്നലെ വാച്ചും തീർന്നു പാസ്റ്റർ വാച്ച് നേരത്തേക്ക് മുടിഞ്ഞത് അതുകൊണ്ട് ഇടയ്ക്കിടയ്ക്ക് ക്ലോക്ക് നോക്കാം ആകെ ഇന്നക്ക് അടിക്കടിയായി ക്ലോക്ക് പ്രത്യേകിച്ച് നാളെ കൺവെൻഷൻ ഇല്ലാത്തത് കൊണ്ട് വിശേഷമായി നാളേക്ക് കൺവെൻഷൻ ഇല്ലാതെപടി രാത്രി 10 മണി വരെ അങ്ങ് പോകും രാത്രി 10 മണി വരേക്കും പോകലാം ചെന്നൈ തിരുവനന്തപുരത്ത് നിന്ന് അനന്തപുരി എക്സ്പ്രസ് പോകുന്ന പോലെ ഞങ്ങൾ ചെന്നൈ വരെ യാത്ര ചെയ്തോണ്ട് തിരുവനന്തപുരത്തിലിരുന്ന് അനന്തപുരി എക്സ്പ്രസ് പോകുന്നതുപോലെ ചെന്നൈ വരേക്കും യാത്ര പോകണം അതുകൊണ്ട് തമിഴ്നാട്ടിലുള്ള ആൾക്കാർ വളരെ നല്ല ആൾക്കാരാ തമിഴ്നാട്ടിലുള്ളവങ്ക എല്ലാം രൊമ്പ നല്ലവങ്ക എനിക്ക് വളരെ ക്ഷീണം ഉണ്ട് ഉച്ചയ്ക്ക് ശരീരം കുഴഞ്ഞു വരികയും ചെയ്തു എനിക്ക് രൊമ്പ കളയപ്പുണ്ട് ശരീരം രൊമ്പ കുഴഞ്ഞു വിളിക്കുന്നത് പോലെ തോന്നുന്നു നാരങ്ങാ വെള്ളവും കാപ്പിയൊക്കെ തന്ന ഒരു പരുവത്തെയും തന്നെ നിർത്തിയിരിക്കുക എനിക്ക് ഇടയിലെ കാപ്പി എല്ലാം കൊടുത്ത് കൊഞ്ചം ഉത്സാഹപ്പെടുത്തി നിർത്തിയിരിക്കുന്ന ഈ ശബ്ദം കൂടുതൽ എടുക്കുന്നത്
கொடுக்கிறது உண்டு. சத்தத்தை அதிகமாய் பயன்படுத்துகிறதுனால கேரளத்தை சப்தம் கிறுகிறா கேட்கும் போல், கேரளாவில் சத்தம் கிறுகிறன்னு கேட்கும் போது லைவனாத்த குறைச்ச அவன்மாரிடும் பாஸ்டர் தொண்ட மாக்கறியான தொண்டையான்னு பறஞ்சு இடுந்த கள்ளம்மாருண்டு. இந்த ட்ரோல் போடுறவன் எல்லாம் போடுவானே, இந்த பாஸ்டர் தொண்டை தவளை தொண்டை மாதிரி இருக்குன்னு சொல்லி ஈஸ்ட் பிளாட்ஃபோமில் நின்று பிரசங்கிக்கிறவர்க்கே அதிந்த வேதனை அறியாவோ. இந்த மேடையில் நின்று பிரசங்கிக்கும் போது தான் அந்த வேதனை தெரியும். கழிஞ்ச ராத்திரி கழிஞ்ச பகலின் ராத்திரியை ஞாபகம் 5 மணிக்கூறான பிரசங்கிச்சது. ஆமென். கடந்த பகலும் இரவுமாக 5 மணிக்கூர் பிரசங்கித்திருக்கிறோம். காலத்தை 2 மணிக்கூர் பிரசங்கிச்சோம். இன்னைக்கு காலையில 2 மணி நேரம் நின்றுக்கிறோம். இனி 2 மணிக்கூர் பிரசங்கிக்கும். இனி இப்போ 2 மணிக்கூர் நிக்க போகிறோம். இது கம்ப்யூட்டர் அல்ல குஞ்சங்களே. ஆமென். இது கம்ப்யூட்டர் அல்ல தேவ பிள்ளைகளே. தேவன் தந்த சரீரத்தினகத்தை பரிசுத்தாத்மாவின் கிருபையால் மாத்திரமா ഞങ്ങൾ இവിടെ நிக்கிறோம். கர்த்தர் தந்த சரீரத்தில பரிசுத்தாவியோட கிருபையினால மட்டும் தான் நிற்க முடிகிறது. அது தமிழ்நாட்டு மக்கள் என்ன ட்ரோல் இடத்தில்ல. ஆகவே தமிழ்நாட்டில் உள்ளவங்க யாரும் ட்ரோல் போஸ்ட் பண்ண மாட்டாங்க. கேரளத்தை கோவிட் 6000 இல்ல 7000 கேறி வரும். ஆமென். கேரளாவில அதனால தான் கோவிட் 6000 7000 கேஸ் டெய்லி வருது. உடனே எங்க போகத்தில்ல. உடனே எங்க போகத்தில்ல. உடனே ஒண்ணும் அங்க தீராது. தமிழ்நாட்டில் 1000 வரும்போது கேரளத்தில் 7000 வரும். தமிழ்நாட்டில் 1000 வரும்போது கேரளாவில் 7000 வரும். கர்த்தர் அறிஞ்சோண்டாச்சிரு கூட்டி கூட்டி நிறுத்தி இருக்கிறது. கர்த்தர் இதெல்லாம் அறிந்துதான் கொஞ்சம் அதிகப்படுத்தி நிறுத்தி கூட மனசாந்தரப்பட உண்டு. கொஞ்சம் பேர் கூட மனம் திரும்ப வேண்டும். பணம் ஒக்க இஷ்டம் போல கிட்டி பணம்ஒக்கே இஷ்டம் போல பணம் எல்லாம் ரொம்ப சம்பாதித்திருக்காங்க. நல்ல வீடாயி நல்ல வீடாகி விட்டது. நல்ல அருமையான இனோவையாயி நல்ல இனோவா ஆகி விட்டது. இப்ப வீட்டில இருந்து குத்தி கொண்டிருக்க எல்லாம் இப்ப எல்லாம் வீட்டில இருந்து குத்தி கொண்டிருக்க வேண்டும். அதுகொண்டு கர்த்தா விச்சிருந்தாலும் கேரளத்துக்கு யோகம் கொடுக்கத்தில்ல. ஆகவே கேரளாவில இன்னும் கொஞ்ச நாள் கர்த்தர் கூட்டங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டார் என்று நினைக்கிறேன். பல பாஷமாரி டிவி கூட தாத்தான்னு பறஞ்சோண்டிருக்க. ஆமேன். அநேக போதகர்கள் டிவியின் மூலமாய் தா தாங்கன்னு கேட்டுக்கணும். அவனை எல்லாம் தெய்வம் அடிச்சு ஒதுக்கும். அவர்களை எல்லாம் ஆண்டவர் ஒதுக்க நம்மட சபையில் காத்திருப்பு யோகங்கள் வரட்டும். நம்மட சபைகளில் காத்திருப்பு கூட்டங்கள் வரட்டும். ராத்திரியுடைய யாமத்தில் ராந்தல் விளக்கினகத்தை பிதாக்கன்மார் முட்டுமடக்கி பிரார்த்தித்தது போல பிரார்த்திக்கிற ஒரு கூட்டம் இந்த இடங்களில் எழுந்தேற்கட்டும். ராத்திரி இருட்டுகளில் முற்பிதாக்கள் எல்லாம் சூட்டு கொளுத்தி ஜெபிக்க கடந்து சென்றது போல ஒரு வாஞ்சை தெய்வ பிள்ளைகள் மேல வரட்டும். கூடுதல் பரஞ்சு கழிஞ்சா இந்த தமிழ்நாட்டுக்காரர் விளிக்கத்தில் அதுண்டு விட கொண்டு நிறுத்தா. அதிகமா சொன்னா தமிழ்நாட்டில் என்ன நீங்க கூப்பிட மாட்டீங்க. அதனால இதோட முடிக்கிறது பரஞ்சா கேரளத்தில் பலரும் வெட்டி வெட்டி நம்மளை ஒதுக்கியது. ஆமென். இதே சொல்லிதான் கேரளாவில் என்ன கொஞ்சம் ஒதுக்கி வைத்திருக்கிறார். இந்த தீர்க்கதரிசன வசனங்களை வெளிப்பாடு 1:3 வாக்கியம் தீர்க்கதரிசனங்கள் இந்த தீர்க்கதரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவர்களை வாய்க்கின்றவன் பாக்கியவான் வாய்ச்சு கேள்விக்கின்றவன் பாக்கியவான். காலம் சமீபமாய் இருக்கிறது. சமயம் அடுத்திருக்கிறது. மதி. 3 காரியங்கள். வாய்க்கின்றவன் பாக்கியவான். 3 காரியங்கள். வாசிக்கிறவன் பாக்கியவான். வாய்ச்சு கேள்விக்கின்றவன் பாக்கியவான். வாசித்து கேட்கிறவன் பாக்கியவான். பிரமாணிக்கின்றவன் பாக்கியவான். இதை கை கொள்ளுகிறவன் பாக்கியவான். சமயம் அடுத்திருக்கிறது. காலம் சமீபமாயிருக்கிறது. 3 டெக்னாலஜி லோகத்தில். 3 டெக்னாலஜி உலகத்தில். இன்ஃபர்மேஷன் தொலைத்தொடர்பு ஐடி டெக்னாலஜி ஐடி இன்ஃபர்மேஷன் தொலைத்தொடர்பு அல்லது பயோ டெக்னாலஜி உயிரியல் சம்பந்தமான டெக்னாலஜி நானோ டெக்னாலஜி நுண்ணுயிர் டெக்னாலஜி இதெல்லாம் என்ன பாசிட்டிவ் ஆகும்போ இதெல்லாம் விவிதமாய் நல்ல வாய்ப்பாய் முன்னேறும் போது பாஸ்டர் வேதம் சொல்கிறது சமயம் அடுத்திருக்கிறது. வேதம் தெளிவாய் ஒரு காரியத்தை சொல்லுகிறது. காலம் சமீபமாய் இருக்கிறது. எல்லா கண்ணுகளும் தெய்வ சந்தியில் அடைக்க எல்லாரும் 1 நிமிஷம் கண்களை மூடலாம். ஒரு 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 பிராவசம் கர்த்தாவினை வந்து மகத்தப்படுத்தி பிரார்த்திக்கலாம். 1 நிமிஷம் ஆண்டவரே மகிமைப்படுத்தி ஜெபிக்கலாம். கருணாமயனும் நித்தியன நீதிமானுமாய் ஞங்களோட தெய்வமே இயேசு கிறிஸ்து பிதாவே. இரக்கமுள்ள நித்திய நீதிமானாய் இருக்கிற எங்கள் தெய்வமே பரலோக பிதாவே. சந்தேகங்கள் நின்ற மக்களாகுன ஞங்கள் ஒரு திவசம் கூடி திருப்பாத பீடத்தைக்கு வருந்தோம். சாயங்கால வேளையில நம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒருமுறை கூட நம்முடைய பாத பீடத்தில் கடந்து வருகிறோம். கன்வென்ஷன் கூட்டங்களில் முடிவான ராத்திரி ஞங்களுக்கு ஒருமிச்சு நின்று ஸ்துதிப்பான் கருணாமயனாய் தெய்வம் ஈ வருஷத்தின் ஒரு அந்திய தினங்கள் கூடி ஞங்கள் கோரிக்கையினாய் ஸ்தோத்திரம். ஆமென். இந்த கன்வென்ஷன் கூட்டத்தின் கடைசி நாள் நாங்கள்
சேர்ந்தபடி நாமத்தை மகிமைப்படுத்த இந்த வருஷத்துல கடைசி நாட்கள்ல கர்த்தர் எங்களுக்கு தந்த நல்ல பாக்கியத்துக்காய் ஸ்தோத்திரம் திருவெடுத்த ஞங்களை படிப்பிக்கிற ஒரு காரியத்தின் ஆரம்பத்தை கால அதின் அவசானம் நல்லதென்னு பரையுவா கர்த்தருடைய வசனம் எங்களுக்கு கற்று கொடுக்கிறபடி ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதனுடைய முடிவு நல்லது பரிசுத்தாவியானவருடைய கிருபை இந்த ராத்திரி கிரவுண்டில் நின்று ஒழுகட்டும் பரிசுத்தாவியானவருடைய வல்லமை இந்த மைதானத்திலிருந்து வெளிப்படட்டும் அப்பச்சா இந்த ராத்திரி வேதனையோடு வந்தவர் வேதனைகள் மாறுவார் ஆண்டவரே இன்னைக்கு வேதனையோடு வந்தவர்கள் வேதனைகள் மாறும்படியாய் துக்கத்தோடு வந்தவர் துக்கங்கள் மாறுவார் துக்கத்தோடு வந்தவர்கள் துக்கங்கள் மாறும்படியாய் பிரயாசத்தோடு வந்தவர் பிரயாசங்கள் மாறுவார் பிரயாசத்தோடு வந்தவர்கள் அந்த கஷ்டங்கள் மாறும்படியாய் சொர்க்கத்தின் கரம் இந்த ராத்திரி சலிக்கின ராத்திரியாய் மாறட்டே பரலோகத்தின் கரம் இன்னைக்கு இரவில் அசைகிற இரவாய் மாறட்டே கீலேயாத் மிஷன் என்ற தெய்வத்தால் அனுகிரகிக்கப்படட்டே கீலேயாத் மிஷன் என் தேவனால் ஆசீர்வதிக்கப்படட்டே எல்லா சபைகளும் அனுகிரகிக்கப்படட்டே எல்லா சபைகளும் ஆசீர்வதிக்கப்படட்டே சிராயங்குடி பட்டணம் என்ற தெய்வத்தால் அனுகிரகிக்கப்படட்டே சிராயங்குடி தேசம் என் தேவனால் ஆசீர்வதிக்கப்படட்டே இவிட உள்ள பிசினஸ் ஸ்தாபனங்கள் அனுகிரகிக்கப்படட்டே இங்குள்ள தொழில் கூடங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படட்டே தொழில் ஸ்தாபனங்கள் அனுகிரகிக்கப்படட்டே தொழில் ஸ்தாபனங்களும் ஆசீர்வதிக்கப்படட்டே கூலி வேலை செய்யினவர் அனுகிரகிக்கப்படட்டே கூலி வேலை செய்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படட்டே நானா ஜாதி மதஸ்தர் அனுகிரகிக்கப்படட்டே எல்லா ஜாதி மதஸ்தர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டே எல்லா சர்ச்சுகளும் என் தெய்வத்தால் அனுகிரகிக்கப்படட்டே எல்லா சபைகளும் என் தேவனால் ஆசீர்வதிக்கப்படட்டே உற்சவத்தின் மகாதினமாய ஒடுக்கத்த நாளில் இயேசு சொல்லி தாகிக்கிற ஏவனும் என் அடுக்கல் வரட்டே ஓ பண்டிகையின் பிரதான நாளில் இயேசு சொன்னது போல தாகமாய் இருக்கிறவன் என்னிடத்தில் வரக்கடவே என்னில் விசுவாசிக்கிறவன் அகத்தின் ஜீவஜல நதியோட திருவெழுத்து போல இந்த ராத்திரி பரிசுத்த ஆவியின் சலனம் ஈ பட்டணத்தின் அகத்து ஒடுகின ராத்திரியாய் மாறட்டே ஓ உம்மிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு உள்ளிலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதி ஒழுகும் என்று சொன்னது போல இந்த பரிசுத்த ஆவியானவர் ஒழுக்குண்டாகட்டும் லோக ராஜ்யங்களில் சத்திய வசனம் வீசிக்கிற குஞ்சுகளை இந்த ராத்திரி பரிசுத்த ஆவி டச் செய்யும் ராத்திரி ஆவட்டே இந்த நாடுகள் இந்த வசனத்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை பரிசுத்த ஆவியானவர் தொடுகிற இரவாய் மாறட்டும் சப்தம் வெளிச்சம் எல்லாம் கர்த்தாவ் நியந்திரிக்கணும் ஆமென் சத்தம் வெளிச்சம் எல்லா காரியங்களை கர்த்தர் பொறுப்படுத்தணும் தூதன்மார் இந்த ராத்திரி ஞங்களோட கன்வென்ஷன் பந்தல்ல சுற்றும் காவலாய் நிற்கணும் கர்த்தருடைய தூதர்கள் இந்த கன்வென்ஷன் மைதானத்தை சுற்றிலும் காவலாய் நிற்கட்டும் ஒரு ராத்திரி ஓடி திருவெடுத்து பா அடியே நிற்கந்தோ ஆமென் ஒரு ராத்திரி கூட கர்த்தருடைய வசனத்தோடு நிற்கிறோம் ஆண்டவரே கழிஞ்ச ராத்திரி பிரசங்கிச்சதின் மகத்துவத்தில் அல்ல ஆமென் கடந்த இரவுல ஆமென் பிரசங்கித்தனுடைய பழக்கத்தில் அல்ல ஒரு புதிய பலத்தோடு இந்த ராத்திரி அடியங்களை கர்த்தாவ் நிறுத்தணுமே ஆமென் ஆண்டவரே எங்களை ஒரு புதிய பலத்தோடு இன்னைக்கு நிறுத்த வேண்டுமே க்ரூஸ் இந்த ராத்திரி ஞங்கட பேரோ பிரசஸ்தியோ உயரண்டா ஆண்டவரே இன்னைக்கு எங்களுடைய பேரோ பெருமையோ வெளிப்படக்கூடாது க்ரூசிக்கப்பட்ட இயேசுவின் நாமம் ஓ சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவின் நாமம் க்ரூசிக்கப்பட்ட இயேசுவின் நாமம் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவின் நாமம் க்ரூசிக்கப்பட்ட இயேசுவின் நாமம் ஆமென் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவின் நாமம் இந்த பட்டணத்தில் இந்த ராத்திரி விசுவாசத்தால் இயேசுவின் நாமத்திலுள்ள ஜெயக்கோடி நாங்கள் உயர்த்துகிறோம் இந்த பட்டணத்தில் விசுவாசத்தால் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெயக்கோடி ஏற்றுகிறோம் ஆதியோட திரு சாநிதத்தில் ஞங்களை மறைக்கணும் ஆமேன் எல்லா பகுதிகளிலே உம்முடைய பிரசன்னத்தினால கர்த்தரைகளை மறைக்க வேண்டும் விடுதலோட இந்த ராத்திரி கடத்தி விடணும் விடுதலோ விடுதலையோடு கர்த்தர் இன்னைக்கு அனுப்பி விட வேண்டும் அப்பச்சா ஞங்களோட ஜீவிதத்தில் ஒத்திரி குறைவுகள் உண்டு அப்பா எங்களுடைய வாழ்க்கையில் அநேக குறைவுகள் உண்டு கர்த்தாவே அது கணக்கிடருதே ஆண்டவரே அதை ஒன்று கணக்கு பண்ணக்கூடாது கர்த்தாவே தாழ்த்தி பிரார்த்திக்கின்றோம் ஆண்டவரே தாழ்த்தி ஜெபிக்கிறோம் திரு சாநிதத்தில் ஞங்களை மறைக்கணும் உம்முடைய பிரசன்னம் எங்களை மறைக்க வேண்டும் வரவனாய் ஞங்களை ஒருக்கணும் வரக்கைக்காய் எங்களை ஆயத்தப்படுத்தும் பிரத்யாசையில் ஒரு படி கூடி நிறைக்கணும் ஆமென் நம்பிக்கையில எங்களை ஒருபடி கூட நிறைக்க வேண்டும் சகல மகத்துவ அப்பச்சன் கரேற்றோம் எல்லா மகிமையும் அப்பாவுக்கு தருகிறோம் இயேசு கிறிஸ்துவின் தன்னை நாமத்தில் தன்னை இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஆமென் ஆமென் கரம் உயர்த்தி வந்த தெய்வத்தை ஸ்துதிக்கலாம் எல்லாம் உற்சாகமாய் கரங்களை உயர்த்தி ஹalleluya ஒருக்கல் கூடி ஒருமுறை கூட ஹalleluya ஒருக்கல் கூடி ஹalleluya மூணாம் திவசம் ஆயப்போ கரம் எல்லாம் உயர்ந்து வருது இன்னைக்கு மூணாவது நாள் தான் கொஞ்சம் கையெல்லாம் உயர்ந்திருக்கு பிரத்யாச வந்து கொண்டே இருக்கிறது கிரேடு கிரேடாற்று ரெடி ஆகி கொண்டிருக்கிறது ஆமே நம்பிக்கை பெருகி கொண்டிருக்கிறது எல்லாம் ஆயத்தமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் திருவஜனத்தில் வேத வசனத்தில் பழைய நிபத்தில் 16 பிரவச்சனங்கள் உண்டு பழைய பாட்டுல 16 தீர்க்க தரிசனங்கள் அதிலகத்த மேஜர் பிரவச்சனங்கள் அதற்குள்ள பெரிய தீர்க்க தரிசனங்கள் எகஸ்கேல் எசையாவும் இரம்யாவும் தானியேலும் ஆமேன் ஏசாயா எசேக்கியல் எரேமியா தானியேல் சிறிய பிரவச்சனங்கள் சின்ன தீர்க்க தரிசனங்கள் மீகாயும் ஹபக்கூக்கும் அது கழிஞ்சிட்டு யோவேலும் மலாக்கி எல்லாம் சிறிய பிரவச்சனங்கள் ஆமென் மீகா நாகூம் ஆபகூக் யோவேல் மல்கியா எல்லாம் சின்ன தீர்க்க தரிசனங்கள் புதிய நியமத்தில் ஒரே ஒரு பிரவச்சன கிரந்தம் புதிய ஏற்பாட்டில் ஒரே ஒரு தீர்க்க தரிசன புத்தகம் ப்ரொஃபெட்டிக் ஆட் கொடுத்த ஏக புத்தகம் விசுத்த வெளிப்பாடு புத்தகம் ஆமென் தீர்க்க தரிசனமாய் கொடுத்த ஒரே புத்தகம் வெளிப்படுத்தின விசேஷம் பழைய நியமத்தில் 27 ஆமத்த புத்தகம் தானியேல் பாபிலோன் பிரவாசத்தில் எழுதிய தானியேல் பிரவச்சனம் ஆமென் பழைய ஏற்பாட்டில் 27வது புத்தகம் தான் தானியேல் பாபிலோன்ல அடிமையா இருந்த போது எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் புதிய நியமத்தில் 27 ஆமத்த புத்தகம் வெளிப்பாடு புத்தகம் புதிய
ஏற்பாட்டில் அதே போல 27வது புத்தகம் தான் இந்த வெளிப்படுத்தின விசேஷம். பத்மோசில ஏகாந்த வாசம். பத்மதீவில தனிமையின் வாசத்தை. ஏடி 30 ஏப்ரல் மாதம் அவசான வெள்ளியாழ்ச்ச. ஆமே கிறிஸ்துவுக்கு பின் 30வது வருஷம் ஏப்ரல் மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை. நம்முடைய வாழ்த்தப்பட்ட கர்த்தாவு கால்வரியில் பரமயாகமாய். நம்முடைய கர்த்தராய இயேசு கல்வாரியில பலியானார். ரெண்டு கள்ளன்மாருடைய நடுவில் மானவூலத்தின் பாபத்தின் பரிகாரத்தின் வேண்டி சாட்சால் நம்முடைய பசகா குஞ்ஞாடு வறுக்கப்பட்டு. ரெண்டு கள்ளர்களுக்கு மத்தியில மனுக்குலத்தின் பாவத்திற்காய் மெய்யான பஸ்கா ஆடாய இயேசு நமக்காய் பலியானார். இயேசுவின் மரணத்தின் சேஷம். இயேசுவின் மரணத்திற்கு பின்பு சிஷ்யன்மார்க்கு க்ரூரமாய் சிச்சாவிதி. சிஷ்யர்களுக்கு கொடுமையான தண்டனைகள். தலையறுத்தும் தலைவெட்டியும் கெல்லுக்கு ஒரு கெட்டி தூக்கியும் ஆமென் தொங்க விட்டும் கல்லெறிஞ்சு கொன்னும் கல்லெறிந்து கொலை செய்து காலபுரிக்கு அவரை அழைச்சு ஆமென் அவிதமாய் அவர்களை சித்திரவதை செய்ய ஆரம்பித்தார். பிலாத்தோசின் சேஷம். பிலாத்துவுக்கு பின்பு லவுதியோஸ் லவுடியோஸ் க்ளவுடியோஸ் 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 ஏடி 70 காலகட்டத்தில் ஏடி 70வது வருஷத்தில் ஒரு ஒருவன் பரணத்தில் வந்தோ ஆமென் அவன் அவனுடைய ஆட்சி பீடத்தில் வந்தான். அவன் பேர் டொமேஷியன். ஆமென் அவனுடைய பேர் டொமேஷியன் சக்கரவர்த்தி. டொமேஷியன் ஆதியம் வளர சாந்தனாயிட்டிருந்தோ முதலாவது அவன் அமைதியா இருந்தான். அப்ப முன்காலங்களில் உள்ள பிரியப்பட்டவர் பாக்கியுள்ள தெய்வ மக்களை எல்லாம் காலபுரிக்கு அழைச்சென்னா அவர் பறையுது. ஆமென் ஏனென்றால் அதற்கு முன்னாலேயே தேவ பிள்ளைகளை எல்லாம் கொடுமைப்படுத்தி சிதறடித்து விட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏடி 90 ஆயப்போ அதுவா பழைய ரோமா புதிய ரோமா ஆமென் முன்காலத்தில் இந்த பழைய ரோம சாம்ராஜ்யம் மற்றும் புதிய ரோம சாம்ராஜ்யம். பழைய ரோம சாம்ராஜ்யம் துருக்கி பேஸ்டு ஆமென். பழைய ரோம சாம்ராஜ்யத்தினுடைய அடிப்படை என்பது துருக்கி நாடா. புதிய ரோம சாம்ராஜ்யம் பிரிட்டன் இங்கிலாந்து ஆமென். புதிய ரோம சாம்ராஜ்யத்திற்கு தலைமைத்துவம் பிரிட்டன். படையாளிகள் ராஜாவினோடு பறஞ்சு படையாளிகள் ராஜாவினிடத்தில் சொன்னார்கள் க்ரூசீகரணம் கண்ட ஒரு அப்பச்சன் உண்டு ஆமென். இந்த சிலுவை மரணத்தை பார்த்த ஒரு முதியவர் உண்டு. அது அதே இப்ப துருக்கியில ஏசியா மைனரில் அவர் துருக்கியில ஏசியா மைனரில் ஒரு சபையுடைய சென்டர் பாஸ்டராய் சேவனம் அனுஷ்டிக்கின்றார். ஒரு சபையினுடைய சென்டர் பாஸ்டராய் ஊழியம் செய்கிறார். அப்பச்சன் பேர் அப்போஸ்தலனாய் யோகன்னான். அவருடைய பெயர் தான் அப்போஸ்தலனாய் யோவான். அது கேட்டப்போ டொமினேஷன் பயங்கர கோபம் வந்து அதை கேட்டபோது டொமினேஷனுக்கு பயங்கரமான கோபம் வந்தது. அந்த பேனா பென்சில் இல்ல. அன்றைக்கு பேனா பென்சில் இல்ல. தாளியோல எடுத்து காராகிரகத்தில் கொண்டு போய் ரோம் சிறைச்சாலையில கொண்டு போய் கழுத்து முதல் கழுத்தில் இருந்து அடிவயர் வரை அவன் அடிவயர் வரைக்கும் வாள் கொண்டு கீறி கொல்லான். அவன் பட்டயத்தினால் கீறி கொல்ல வேண்டும். 90 வயசு பிராயமுள்ள அப்பச்சன் 90 வயது வயதான முதியவர் ஒரு கப்பு காப்பி பிடிச்சால் கை விறக்கும். அவன் ஒரு கப்பு காப்பி பிடிக்க முடியாது கை வரைக்கும். அப்பச்சன் கல்பனை கொடுத்து அந்த முதியவருக்காக இந்த கட்டளை. ஏழு சபைகளோடு உள்ள பந்தத்தில் ஏழு சபைகளோடு உள்ள தொடர்பில் எபேசோ சபையோட சீனியர் பாஸ்டர் ஆயிருக்கிற எபேசு சபையின் முதிர்ந்த ஊழியக்காரராயிருந்த அப்பச்சன் வெளுப்பாங்காலத்து 5 மணிக்கு பிரார்த்திக்க எழுந்தேற்றப்போ காலையில 5 மணிக்கு ஜெபிக்க எழுப்பினோசிபஸ் ரேகப்படுத்தி இருக்கிற குதிரைப்பட்டாள சர்ச்சின் முன்பில் ஜோசிபஸ் சரித்திர ஆசிரியர் சொல்லும் போது சபைக்கு முன்னால குதிரை வீரர்கள் அப்பச்சனோடு பறஞ்சு அவனிடத்துல சொன்னார்கள் ஞங்கட ராஜா ஒரு கல்பனை தந்தோம். எங்களுடைய ராஜா ஒரு கட்டளை தந்தார். முதியவரை முகத்தை மூடினார்கள். 7 மணிக்கு ஒரு
சைரன் கேட்கும் 7 மணிக்கு ஒரு ஒலி கேட்கும் அப்போ கழுத்து முதல் அடிவயர் வரை கீறணும் அப்பொழுது கழுத்திலிருந்து அடிவயர் வரை கீற வேண்டும் அதன் முன்பு ட்ரையல் ஆரம்பிச்சு தொடங்கி அதற்கு முன்னாலே ட்ரையல் ஆரம்பித்தார் ஒரு படையாளி அன்னநாளம் முதல் ஆமென் அவருடைய தொண்டையிலிருந்து தாழ வரை மார்க் செய்து தொடங்கி கீழ வரைக்கும் மார்க் பண்ண ஆரம்பித்தார் சலிக்கா பற்றதில்ல அப்பச்சன அசைய முடியாது இந்த முதியவர் 7 மணிக்கு சைரன் கேட்டு 7 மணிக்கு ஒலி கேட்டது ஒரு படையாளி குரூரமாய் ஒரு ஆயுதம் கொண்டு கொடூரமான ஒரு ஆயுதத்தால் யோகனாட சரீரத்தினகத்து யோவனுடைய சரீரத்திற்குள்ள குத்தி இறக்க ஆரம்பித்தார் படையாளி ஞட்டி போய் படையாளி ஆச்சரியப்பட்டார் பாஸ்டர் ஒரு துள்ளி பிளட் வருந்தில்ல ஒரு துள்ளி இரத்தம் கூட வரவில்லை மீண்டும் பரிபாடி தொடங்கி திரும்பவும் அறுக்க ஆரம்பித்தார் படையாளி கீறும் சரீரம் ஒட்டி பிடிக்கும் ஆமென் அவன் கீற சரீரம் ஒட்டி பிடிக்கும் படையாளி போட்டுக்காரோடு பறஞ்சு ஆமென் படையாளி மற்றவரிடத்துல சொன்ன ஈ மனுஷனை வாள் கொண்டு கொல்ல பற்றதில்ல இந்த மனுஷனை பட்டயத்தினால் கொல்ல முடியாது யோகனாட கட்டடிச்சு யோவனுடைய கட்டை விட்டார் அவர் எந்த செய்தோ என்ன செய்தாங்க தெரியுமா அவர் அவന്റെ சர்ச்சின் அவட கொண்டு விட்டு கலஞ்சு அவருடைய சபையில கொண்டு விட்டு விட்டார்கள் குதிரை போய் ராஜாவின் கொட்டாரத்தில் குதிரை நேரே போனது ராஜா யோகனாட மரண வார்த்தை கேட்கான் இருந்தான் யோவனுடைய மரண செய்தியை கேட்க காத்திருந்த ராஜா ஞட்டி போய் ஆச்சரியப்பட்டு போனார் படையாளிகள் பறஞ்சோ படையாளிகள் சொன்னார்கள் இந்த மனுஷன் அன்நேச்சுரல் அதுவா சூப்பர் நேச்சுரல் பவர் உள்ள ஒரு மனுஷனா இதகத்த வாள் கொண்டு கொல்ல பற்றதில்ல அவன் ஒரு அசாதாரணமான வல்லமை உள்ள மனுஷன் அவனை பட்டயத்தால் கொலை செய்ய முடியாது என்ன கேட்கிற பிள்ளைகளே என்னை கவனிக்கிற தேவ பிள்ளை ராஜாவின் கோபம் மூத்து ராஜாவுக்கு கோபம் ஏறினது என்ன பறஞ்சு பற்றதில்ல நான் சொன்னான் முடியாது அன்னத ரோமின் பரணாதிகாரிகள் செய்யின்றது அன்னைக்கு ரோம படைவீரர்கள் செய்கிறது ஓ குற்றவாளிகளை செய்யின்றது குற்றவாளிகளை என்ன செய்வார்கள் கிளச்ச எண்ணெய்க்ககத்த கொதிக்கிற எண்ணெய்க்குள்ள பச்ச மனுஷனை வலிச்சறியுக பச்சையாய் மனுஷனை தூக்கி போடுவார்கள் இரண்டாவது கல்பனை வந்தோ இரண்டாவது கட்டளை வந்தது மீண்டும் கேள்கணும் மறுபடியும் கேளுங்க ரெண்டு நாள் கழிஞ்ச பிரபாதத்தில் ரெண்டு நாட்கள் கழிந்த காலையில் குதிரை குளம்படி அப்படியே வந்தோ ஓ குதிரை படை வீட்டுக்கு முன்னால வந்தது யோவானோடு பறஞ்சோ யோவானிடத்துல சொன்னார் எனக்கு காணண்டியவர் எல்லாம் கண்டோனா உனக்கு யாரெல்லாம் பார்க்க வேண்டுமோ பார்த்து விடு எனக்கு சாப்பாடு எந்தோ கடிக்கண்டி வச்சா கடிச்சோனா ஏதா சாப்பிட விருப்பம் இருந்தால் சாப்பிட்டு விடு நின்ன இந்த தலக்கந்த எண்ணெய்க்காக திடாம் போகியா உன்னை இன்னைக்கு கொதிக்கிற எண்ணெய்க்குள்ள போட போகிறோம் செகண்ட் கட்ட யோகன்னா சிரிக்கான் தொடங்கி ஆமென் சில நொடிகளுக்குள்ள யோவான் சிரிக்க ஆரம்பித்தார் பட்டாளக்காரி ஜெந்தரா சிரிக்கின்ற என்ன படைவீரர்கள் கேட்டார்கள் ஏன் சிரிக்கிறாய் எடா குஞ்சா நின்ற டொமேஷனேக்கால வலிய ஒருவன் உண்டாயிருந்தோ அவன் சொன்னான் அட முட்டாளே உன்னை பார்க்கல பெரிய ஒரு தேவன் பேர் நெபுக்கத்நேசர் அவன் அந்த டொமேஷனுடைய பெரிய ராஜா ஒருவர் நெபுக்கத்நேசர் யூத குஞ்சங்களுக்கு வேண்டி ஒரு தீ ஜுவாலை ஒருக்கியப்போ ஓ யூதர்கள் யூத பிள்ளைகளுக்காய் ஒரு அக்கினி ஜுவாலை ஆயத்தம் பண்ணும்போது அட்வான்ஸ் ஆய அதனகத் ஒரு தூதனை இறக்கியെങ്കில் அந்த அக்கினி ஜுவாலைக்குள்ள ஒரு தூதனை இறக்கினார் நீ ஏத தீ ஜுவாலை கூட்டியாலும் என்ற தெய்வம் என்னை கைவிடத்தில்ல என்ன கொதிக்க வைத்தாலும் என் தேவன் என்னை கைவிட மாட்டார் என்ன கேட்கத பிரியப்பட்டவரே என்னை கவனிக்கிற தேவ பிள்ளைகளே ஓ இவரெல்லாம் கூட கை கால்கள் பந்திச்சு இவர்கள் எல்லாரும் இவருடைய கை கால்களை கட்டினார் வலி ஒரு குட்டுகம் வலி ஒரு குட்டுகம் குட்டுகம் அவன் பெரிய ஒரு பாத்திரத்துல வாத்துல பாத்திரத்துல அகத்த எண்ணெய் தலப்பிச்சு எண்ணெய் கொதிக்க வைத்தார்கள் எண்ணெய் அகத்த கிட்டியால் எண்ணெய்க்ககத்த மனுஷன் வீணால் எண்ணெய்க்குள்ள மனுஷன் விழுந்தா ரெண்டு தரத்தில் மரணம் த செப்பரேட் மெத்தட் டூ டைப் ஆஃப் டை ரெண்டு தரத்தில் மரணம் ரெண்டு விதத்துல அவனுக்கு மரணம் சம்பவிக்கும் பாஸ்டர் எண்ணெய் மூக்கினகத்த கயறியால் ஒன்று எண்ணெய் மூக்குக்குள்ள போனால் லங்ஸ் நகத்த கயறியால் சுவாசம் முட்டி மரிக்கும் ஆமே நுரையீரலுக்குள்ள போனால் மூச்சு திணறி மரிப்பான் வெள்ளம் 100 டிகிரி சென்டிகிரேட் தளக்கும் வெள்ளம் 100 டிகிரி வாட்டர் லெவல் 100 டிகிரி சென்டிகிரேட் தளக்கும் ஆமே தண்ணீர் 100வது டிகிரி சென்டிகிரேட் வரும்போது கொதிக்க ஆரம்பிக்கும் அதுல கூடுதலா எண்ணெய் தளக்கும் எண்ணெய்க்கு கொதி நிலைமை என்பது அதை பார்க்கலாம் அதிகம் அவர் விசாரிச்சு ஒண்ணே அவன் லங்ஸ்னகத்த எண்ணெய் கறி தீரும் அல்லந்தொண்ட இ தளக்கும் எண்ணெய் அவன் சரீரம் பொட்டி அவன் மரிக்கும் அவர்கள் நினைத்தார்கள் இவனுடைய நுரையீரல்களுக்குள்ள கொதிக்கிற எண்ணெய் போகும்போது அது பொட்டும்போது இவன் இறந்து விடுவான் படையாளிகள் எந்த செய்தோ படையாளிகள் என்ன செய்தார்கள் யோகன் அப்போஸ்தலனை கை கால்கள் பந்திச்சு கை கால்களை கட்டி அங்க தொட்டுட்டு அவன் எண்ணெய்க்குள்ள போட்டார்கள் அஸ்திகாசனம் மாறாம வேண்டி நிக்கியா அஸ்திகாசனம் மாறாண்டி எண்ணெய்க்காகத்துந்து அவன் எண்ணெயில இருந்து எலும்பு தனியா பிரிய வேண்டும் என்று காக்கிறார்கள் குறைச்சு கழிஞ்ச போல் கொஞ்சம் கழிந்தும் போது யோகன் தலை பொக்கிட்டு பறஞ்சு யோவன் தலையை உயர்த்தி சொன்னான் சகோதரமாரே சகோதரர்களே எனக்கு தனக்கு இந்த புதைக்க ஒரு புதப்பு தரான் எனக்கு நல்ல குளிர்கிறது மூடதுக்கு ஏதாவது போர்வை கொடுங்களேன் இந்த ராத்திரி இன்னைக்கு இரவுல என்ற வசனம் கேட்கிறவரே இந்த வசனத்தை கேட்கிறவர்களே ஸ்திரமாய் நிற்கிற தெய்வத்தின் வசனம் கேட்கிறவரே ஓ பரலோகத்தில் என்றைக்கும் ஸ்திரமாய் நிற்கிற வசனத்தை கேட்கிறவர்களே என்ற குஞ்சங்களே என் தேவ பிள்ளைகள் அபிஷேகத்தின் அந்நிய பாஷையில் கர்த்தரை துதிக்க ஆரம்பி
இந்த சர்ச்சின் அகத்து ஒரு உணர்வு வியாபரிக்கட்ட சபைக்குள்ள ஒரு எழுப்புதல் எழும்பட்டும் கெட்டடிக்க பெங்களூரின் நாரும் வரண்டா கெட்ட அவிழ்க்கும்படி பெங்களூரிலிருந்து யாரும் வர வேண்டாம் நாலுபாவடி நாரும் வரண்டா அவன் இன்னொரு இடத்திலிருந்து யாரும் வர வேண்டாம் கன்னியாகுமரி நாரும் வரண்டா கன்னியாகுமரியிலிருந்து யாரும் வர வேண்டாம் நின் விடுதலின் சுசூஷ சொர்க்கத்தில் தெய்வம் நின் கைகளில் வச்சிட்டுண்ட உன்னுடைய விடுதலை பரலோகத்தின் தேவன் உன்னுடைய கரங்களிலே வச்சிருக்கிறார் நீ ஆல்பாவில் ஆராதிச்சால் நீ ஆவியில் ஆராதித்தால் நின் பராஜயம் காணா நின் சத்ருக்களின் நடுவில் நின் பொன்னு போல எழுந்தேல்பிக்குவ வல்லமாய் குஞ்சே அவனை புறத்து கொண்டு வந்தோம் அவனை வெளியே கொண்டு வந்தார்கள் அவரு பார்த்து என்ன இப்புள்ளிக்காரன் என்ன கொல்லாம் பட்டியல அவங்க சொன்னாங்க இனிமே இவனை இப்படியும் கொல்ல முடியாது பாஸ்டர் கேக்குக ரெண்டு வழி அவன் இருக்கு ரெண்டு வழி அவனுக்கு ஏற்படுத்தினார்கள் ஒன்னு அவன் சரீரத்தை வாள் கொண்டு கொல்லா நோக்கி ஒன்று அவனை பட்டயத்தினால் கொலை செய்ய பார்த்தா ரெண்டு அவனை தளக்கின் எண்ணெய் கேத்து வலிச்சு இரண்டாவது கொதிக்கிற எண்ணெயில போட்டு கொலை செய்ய பார்த்தாங்க எண்ணெய்க்கு சூடு உண்டாயிருந்து எண்ணெய்க்கு சூடு இருந்தது வாளின் மூர்ச்சை உண்டாயிருந்து பட்டயத்திற்கு கூர்மையும் இருந்தது பட்சே எந்த சம்பவிச்சு ஆனா சம்பவித்தது என்ன அவன் ஒரு குழப்பமும் பற்றியில்ல அவனுக்கு எந்த தீங்கும் சம்பவிக்கவில்லை எந்தொண்டு அவன் ஒரு குழப்பமும் சம்பவிச்சில்ல ஏன் அவனுக்கு எந்த தீமை சம்பவிக்கவில்லை சந்தையோட இருக்கணும் கவனிங்க அன்னு விசுத்த வெளிப்பாடு புத்தகம் எழுதிட்டில்ல அன்றைக்கு வெளிப்படுத்தின விசேஷம் இந்த ராத்திரி வசனம் கேட்கிற தெய்வ மக்களே இன்னைக்கு இரவுல தேவ வசனம் நின்னை பற்றி தெய்வத்தின் ஒரு பத்ததி உண்டெங்கில் உன்னை குறித்து தேவன் கொடுத்த நின்ன சுசூஷையை பற்றி தெய்வத்தின் ஒரு பத்ததி உண்டெங்கில் ஊழியத்தை குறித்து ஒரு சைன்யம் நினைக்கெதிரே பாளையம் இறங்கியால் ஒரு சக்கரவர்த்தி நினைக்கெதிரே எழுந்தேற்றால் இந்த ராத்திரி நீ தெய்வ சன்னதியில் பரையட என்னோடுள்ள தெய்வத்தின் பத்ததி நிவர்த்திச்சு காணுனது வர ஆமென் என்னோடுள்ள தேவ திட்டங்கள் நிறைவேறுகிறதை என் கண்ணுகள் அடையா தெய்வம் அனுமதிக்கதில்ல அதுவரைக்கும் என் கண்கள் மூட கர்த்தர் அனுமதிக்க மாட்டார் அப்பா ஒரு கேன்சர் நின் சரீரத்தில் ஆஞ்சடிக்கட்ட அப்பனே ஒருவேளை உன் சரீரத்தில் கேன்சர் வரட்டும் ஓ நின் சரீரத்தில் ஹார்ட் அட்டாக் வரட்டும் மச்சி நிறைவேற்றி அதே விசுவாசிக்கிறவர்களுக்காய் கர்த்தரை சோதிக்கிறேன் எத்தனை பேருக்கு வசனம் மாறுதலாந்தோ எத்தனை பேருக்கு அந்த வசனம் புரிய முடிகிறது ஹalleluya எலிசாட சுற்றி அராசாயினம் வளைஞ்சு பாஸ்டர் எலிசாவை சுற்றிலும் ஒரு சேனை சுற்றி வந்தது ஓ எலிசாட அங்கரட்சகர் பர்ஞ்சு தீராம் போவாங்க எலிசானுடைய வேலைக்காரன் சொன்னா இதோ முடிய போகிறது எலிசா பர்ஞ்சு அவரேக்காலும் வலியவன் இவிடே உண்டன்னு பர்ஞ்சு எலிசா சொன்ன அவங்களோட இருக்கிறவர்களை பார்க்கலாம் பெரியவர் நம்மோடு உண்டு ஆத்மாவில் தெய்வ சன்னதியில் அபிஷேகத்தோட நிக்கிற பிரியப்பட்ட தெய்வமக்களே ஆவியில அபிஷேகத்தோட நிற்கிற தேவ பிள்ளைகளே ஒரு சைன்யம் நினைக்கதிரே பாளையம் இறங்கியால உனக்கெதிராய் ஒரு ராஜா உனக்கெதிரே கல்பனை புறப்படுவிச்சாலும் ஒரு பட்டணம் உனக்கெதிரே நின்றாலும் நின்ற ஊழியத்தின் வேலையை பரபரப்பிக்கும் ஊழியத்தை இங்கிருந்து பரத்தி விடுவோம் நின்னை தேசத்திலிருந்து கெட்டு கட்டிக்கும் உன்னை இந்த தேசத்திலிருந்து கட்ட வைப்போம் பிசாசு வாது வச்சா பிசாசு சவால் விட்டால் இன்ன ராத்திரி நீ அபிஷேகத்தோட பரையடா இன்னைக்கு இரவுல நீ அபிஷேகத்தோட சொல்ல வேண்டும் தெய்வம் எனக்கு அனுகூலம் எங்கில் என் தேவன் என் பட்சத்தில் இருக்கும் போது சத்ரு எனக்கு எதிரே உண்டாக்குனா ஓ சத்ரு எனக்கு எதிரா ஏற்படுத்துகிற ஒரு ஆயுதம் பலிக்கையில் ஒரு ஆயுதமும் கரங்களை அடிச்சு கர்த்தாவினை சோதிச்சாட்டுன ராத்திரி சத்ரு எனக்கு எதிரே உண்டாக்குன ஒரு ஆயுதம் பலிக்கையில் ஹalleluya சத்ரு எனக்கு எதிரா ஏற்படுத்துகிற ஒரு ஆயுதமும் வாய்க்காது என்ன சுசூஷைக்கு எதிரே போராடுன ஒரு ஆயுதம் பலிக்கையில் என்ன ஊழியத்திற்கு எதிரான எந்த ஆயுதமும் பலிக்காது என்ன தலைமுறைகளுக்கு எதிரே போராடுன ஒரு ஆயுதம் பலிக்கையில் என்ன பிள்ளைகளுக்கு எதிரான ஒரு ஆயுதமும் வாய்க்காது சகோதர சகோதரி இந்த ராத்திரி நின் உள்ளங்கையில் ஒருவன் பிடிச்சிட்டுண்டா சகோதரனே சகோதரி இன்னைக்கு உள்ள உள்ளங்கையில் ஒருவர் பிடிச்சிருக்கிறார் சாதாரண புள்ளி அல்ல அவர் சாதாரணமானவர் அல்ல கடாகங்களை சிற்றிச்சவர் ஓ
சர்வ சிருஷ்டியை உருவாக்கினவர் ஆகாச நட்சத்திரங்களை உருவாக்கியவர் வானத்து நட்சத்திரங்களை உருவாக்கினவர் அல்பாவும் ஒமேகாவும் ஆயவர் அவர் அல்பாவும் ஒமேகாவுமானவர் ஆகாச நட்சத்திரங்களை கூட்டியடிக்காது அததின்ட ஆர்பிட்டினாகத்தாக்கிய கர்த்தாவினே இன்று ராத்திரி நீ ஆராதிக்கின்றது ஆகாயத்து நட்சத்திரங்கள் தம்மில் இடிக்காதபடி அதை தன்னுடைய இடங்களில் ஏற்படுத்தின தேவனை ஆராதிக்கிறோம் யோசேப்பு பலப்பிரதமாய முந்திரி பள்ளி யோசேப்பு கனிதரும் திராட்சை இன்று ராத்திரி ஆல்பாவில் தூதேற்றெடுக்கணும் இன்று ஆவில செய்தி ஏற்றுக்கொள்ளும் ஆரக்க நின்ற குடும்பத்தினெதிரி வேலு கட்டியால் யாரெல்லாம் உடைய குடும்பத்திற்கு எதிராக வேலு கட்டினால் ஆரக்க நின்ற சுற்றோட்டக்கெதிரி வேலு கட்டியால் யாரெல்லாம் உடைய ஊழியத்திற்கு எதிராக வேலு கட்டினால் அவன் வேலுக்கு அப்புறத்து கூட தெய்வம் நின்ற படர்த்துவா ஓ பண்ணும்படி பரம்பரைகள் எழுதிய வசனத்துக்கு
பரம்பரை எழுதின லேகனத்தின் பரம்பரை எழுதிய யோகன்னான் நிரூபங்கள் வரைக்கும் எழுதின யோகா அவன் இதெல்லாம் கண்டுட்டு அவன் எல்லாம் இதெல்லாம் பார்த்து விட்டு ஓ பயங்கரமாய தணுப்பு பயங்கர குளிர் அங்க ஒரே பாறை கூட்டம் அங்க அங்கங்க பயங்கர பாறைகள் ஆகாசத்தை கடுகண்ட சிறகடி அவன் கழுகின் சிறகு வலிகள் ஓ மனுஷன் சரீரம் கொத்தி வலிக்கிற பருந்த அவன் பருந்துகளுடைய சத்தங்கள் ஆஸ்தி கஷ்டத்தின் துர்கந்தம் அப்படியே எலும்பு கூட்டத்தின் நாற்றம் தலையோட்டுகள் எல்லாம் சிதறி கிடக்கும் தலை மண்டை ஓடுகள் எல்லாம் சிதறி இருக்கிறது இதெகம் விசாரிச்சான் இவட தீரா போவா இவர் நினைச்சிருப்பார் இதோடு முடிய போகிறது அவன் அந்த மொட்டு மடக்கி அவர் முழங்கால் படிக்கிட்டார் இந்த ராத்திரி என்ன கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகள் இன்னைக்கு என்னை கவனிக்கிற அருமையான தேவ பிள்ளைகள் எல்லா வழிகளும் அடையும் போது எல்லா வாசலும் அடையும் போது எல்லா வாதல்களும் அறையும் அடையும் போது எல்லா வாசலும் அடையும் போது என்ன ராத்திரி நின்ற பிரார்த்தனை முறிக்ககத்த நின்ற கண்ணீர் இறங்குமோ அந்த ராத்திரி எனக்கு வேண்டி சொர்க்கத்தின் கோவணி இறக்கி தருவா அவன் எப்போது ஜபாரையில உண்ட கண்ணீர் சிந்தப்படுமோ அன்னைக்கு பரலோகத்தின் பலகணிகள் உனக்காய் இறங்கி வரும் ராத்திரி வசனத்தை ஒரு கடி படி கூடி கடந்து பறையுது வசனத்துல ஒரு படி கூட கடந்து யோகன்னான் முற்று மடக்கி யோவான் முழங்கால் படிட்டு அவங்களுக்கு நோக்கி அவர் பிரகாசிதராய் அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள் ஞங்களே அவருடைய முகம் லஜ்ஜிச்சு போகா என்ற தெய்வம் அனுமதிக்கதில்ல அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போக என் தேவன் அனுமதிக்கவில்லை சொர்க்கம் அவனை வேண்டி துறந்துவோம் பரலோகம் அவனுக்காய் திறக்கப்பட்டது கர்த்தர் திவசத்தில் அவன் ஆத்ம விவசனாய் கர்த்தருடைய நாளிலே அவன் ஆவிக்குள்ளானான் 10000 பாசமார் இல்ல இறங்கி வருகிறவர்தான் யோசேப்பின் வேண்டி பொட்டக்கணத்தில் கோவணி இறங்கியெங்கில் யோசேப்புக்காய் பாழ்கிணற்றில் ஒரு ஏணி இறங்கினதல்ல இந்த ராத்திரி கிலயாத் கன்வென்ஷனில் நீ வெளிநாட்டில் இருந்து முறி இருந்து கரஞ்சால் நின்ற விஷயத்தின் வேண்டி சொர்க்கத்தின் கோவணி இறக்கி தருவா நான் ஆராதிக்கின்ற தெய்வ சக்குத இந்த கிரவில் இந்த கிலயாத் கன்வென்ஷன் நடக்கும் போது நீ ஒருவேளை வெளிநாட்டில் அறையில் தனிமையா இருந்து அழும் போது அங்கே உனக்கு பரலோகத்தின் ஏணி இறங்கி வரும் சொர்க்கம் அவனு வேண்டி திறந்து பரலோகம் அவனுக்காய் திறந்தது 1 அத்தியாயம் 1வது அதிகாரம் 22 அத்தியாயங்கள் 22 அதிகாரங்கள் 404 வாக்கியங்கள் 404 வசனங்கள் சொர்க்கம் அவனு வேண்டி திறந்ததா விசுத வெளிப்பாடு புஸ்தகம் பரலோகம் அவனுக்காய் திறக்கப்பட்டதுதான் வெளிப்படுத்தின விசேஷம் சாப்டர் ரெவலேஷன் ஆமென் வெளிப்படுத்தின விசேஷம் 22 அத்தியாயம் 22 அதிகாரம் 404 வாக்கியங்கள் 404 வசனங்கள் வாசிக்கிறவன் பாக்கியவான் அதை வாசிக்கிறவன் பாக்கியவான் வாசித்து கேட்கிறவன் பாக்கியவான் அதை வாசித்து கேட்கிறவனும் பாக்கியவான் பிரமாணிக்கிறவன் பாக்கியவான் அதை கைக்கொள்ளுகிறவன் பாக்கியவான் சபை அடைந்திருக்கிறது காலம் சமீபமாய் இருக்கிறது இந்த ராத்திரி இந்த கிரவில் அத்தியாயம் முதல் அதிகாரம் தேஜஸ்கரிக்கப்பட்ட கிறிஸ்து அதிகாரம் சபை விடில்ல சபை இங்கே இல்லை பெந்தெகோஸ்தானோ சபை
பெந்தெகோஸ்காரங்க மட்டுமா சபை ராவிலத்த கிளாஸ் பங்கெடுத்தவர்கள் எல்லாருக்கும் எந்த சபை என்ன இன்னைக்கு காலையில கலந்து கொண்டவர்களுக்கு தெரியும் சபை என்றால் என்ன என்று சபை என்றால் மனவாட்டி என்றால் சபை என்றால் என்ன மனவாட்டி என்றால் என்ன சபை விடில்ல சபை இங்க இல்ல லோகம் தீரத்தில் கோவிட் கொண்டு கோவிடோட உலகம் முடிந்து போவதில்லை அப்போ ஈ லோகத்தை பரிக்குவான் ஏக லோக பரணம் வரும் ஆமீன் அந்த நேரத்துல அந்த உலகத்தை ஓர் உலகால சாட்சி வந்த ஆளு அதுதான் வெளிப்பாடு 13:1-10 கொம்பு ஏழு தலா அதுதான் வெளிப்படுத்தல் 13 அதிகாரத்துல ஏழு தலை 10 கொம்புகள் கொம்புகளில் 10 ராஜமுடி கொம்புகளில் 10 ராஜமுடிகள் தூஷண நாமம் நிறைந்த ஒரு மிருகம் தூஷணமான எழுதப்பட்ட நாமத்தில் மிருகம் அந்த கயர் சமுத்திரத்தில் இருந்து கயரும் சமுத்திரத்தில் இருந்து ஏறி வருகிறது அது புள்ளி புள்ளி கிரீஸ் நோவாவின் காலத்தில் நடந்தது போல மனுஷபுத்திரன்ட வரவிலும் மனுஷகுமாரன் வரும் நாட்களிலும் நடக்கும் தெற்றிக்கின் உபதேசக்கார் தவறப்பண்ணுகிற உபதேசக்காரர்கள் அந்திய காலில தெழுநேக்கம் கடைசி நாட்களில் எழும்புவார்கள் சபையை ஆண்டி கிறிஸ்துட கை கொடுக்கதில்ல சபையை கர்த்தர் ஆண்டி கிறிஸ்துடைய கையில் கொடுப்பதில்லை நோவா பெட்டகத்தை ஏறி நோவா பேழைக்குள்ள ஏறி குச்சியிட்டு அதனுடைய வாசலை பூட்டி தாக்கோலார உரி கொண்டு போய் அதை அடைத்து விட்டு சாவி கொண்டு போனது யாரு ஆரா உரி மண்டனில்ல ഞങ്ങളെ പോലുള്ള പാസ്റ്റർമാർക്ക് പെട്ടകത്തിന്റെ താക്കോല് തന്നാലേ എങ്ങനെ പോലെപ്പെട്ട പാസ്റ്റേഴ്സ് அந்த பேளை சித்திரவுகோலை தந்திருந்தார் சிசிடிவி வச்சிருந்தோம் சிசிடிவி நம்ம சிசிடிவி வைத்திருப்போம் அவட ஆரேஞ்சில വലിയ கவர் வாட்ட வந்து அப்ப தரக்கும்னு அறியாம யாராவது பெரிய கவர் கொண்டு வந்தா அப்ப தரந்து விடுவோம் அதുകൊണ്ട് சொர்க்கம் குட்டிட்டால் ஆகவே பரலோகம் அடைத்தால் பின்ன ஆர்க்கும் அடுத்து யாருக்கும் தரக்காய் அதை தரக்க முடியாது அல்ல ஹalleluya சொர்க்கம் ஒரு குட்டிட்ட ஒரு குஞ்சினு தரக்கാൻ പറ്റியல பரலோகம் ஒரு ஒரு வாசலை அடைத்தால் யாரும் தரக்க முடியாது சிஸ்டர் சொர்க்கம் நின்ட குடும்பத்தின் ஒரு வழி தரனால் ஒரு மந்திரவாதிக்கு அது அடக்கാനും പറ്റதில்ல சகோதரியே அதே நேர பரலோகம் ஒரு வழி திறந்தால் எந்த மந்திரவாதியாலும் அதை அடக்க முடியாது தீர்னಿಲ್ಲ அதோட முடியவில்லை நோவா பெட்டகத்தை கேறி குட்டிட்டா பிரளயம் வந்தது நோவா பேளைக்குள்ளே போய் பேளை பூட்டப்பட்ட பிறகு தான் பிரளயம் வந்தது அப்ப ஆதி ஆண்டி கிறிஸ்து ஆனா வருന്ന இயேசு ஆனா வருന്നേ அப்ப முதலாவது ஆண்டி கிறிஸ்து வருவானா அல்ல இயேசு வருவாரா சொர்க்கிய பேடகத்திலேக்கு யாத்திரையான ஒருங்கி இருக்கிற தெய்வமக்களை சேர்க்கான் 10000 பேர் சுந்தரனாய் நாதன் வராரா ஓ பரலோக பேளைக்குள்ளே தம்முடைய பிள்ளைகளை சேர்த்துக் கொள்ளும்படியாய் 10000களில் சிறந்தவரா இயேசு வர போகிறார் ஆ ரெண்டு லோத்தின்ட காலம் இரண்டாவது லோத்தின் நாட்கள் ஆபிரகாமின் வீட்டில ஆபிரகாமின் வீட்டில இருந்து வசனம் நீங்க நல்லவன படிக்கணும் நீங்க இந்த வசனத்தை நன்றாய் படிக்க வேண்டும் அதின் வேண்டி இத்தரே கடமெடுத்து நான் கேறி கேறி പറയുന്നു அதற்காக தான் இவ்வளவு நான் ஒவ்வொரு காரியலையும் காரியங்களை புகுந்து சொல்லுகிறேன் சந்தே லோத்தின் வீடு ஆமென் சாயங்காலத்துல லோத்தினுடைய வீட்ல லோத்தின் வீட்ல பண்டத சீரியல் தொடங்கியது சந்திரமழையும் கர்த்தமுத்துவுக்கு ஆமென் லோத்தினுடைய வீட்ல அப்பதான் சீரியலே ஆரம்பித்திருக்கும் சந்திரமழையில புறத்திருக்கி அச்சாயம் புறத்து அம்மாமை அகத்துவா ஆமென் லோத்து வெளியே இருக்கிறான் அவன் மனைவி உள்ள இருக்கிறான் இப்படி அங்கே இல்ல தமிழ்நாடு அறியத்தில் இவட நல்ல அருமையான வீட்டுக்காரு கேரளத்தை அச்சாயமாரெல்லாம் புறத்த அம்மாமையிட சுவிச்சும் புழக்கும் அல்ல இப்போ கேரளாவில் அப்படி இங்க எப்படி என்று தெரியாது ஆமேனா புருஷன் வெளியே இருப்பார் எல்லா கண்ட்ரோலும் உள்ள அவங்கள்ட்ட தான் இருக்கும் ஆறரை தொட்டு தொடங்கும் கர்த்தமுத்தம் சந்தனமழை எல்லாம் கண்டுகிட்டு இப்போ ஒரு சீரியல் வானம்பாடி ஒரு இடத்து கன்மெண்ட் வானம்பாடியை நோக்கி கொண்டிருக்கி ஆமேன் ஆறரைக்கு ஆரம்பிக்கும் ஒவ்வொரு சீரியலும் அதை பார்த்துக்கொண்டே இருப்பாங்க வானம்பாடி அருமையான குஞ்சுங்களே தமிழ்நாட்டில் இருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே சீரியல் கண்டா நின்ற குடும்பத்தை ஈராம்புவா இந்த சீரியல் எல்லாம் பார்த்தா அதோட
குடும்பம் முடிந்தது பண்டத காலத்து சந்தியக்க பாயிட்டு நல்ல பாட்டு பாடுவாயிருந்தோம் அப்பச்சம்மார் ஆமென் பழைய நாட்கள் அந்த நேரத்துல நல்ல பாய் விரித்து பிதாக்கள் பாட்டு பாடுவார்கள் வந்தன இயேசுபரா ஆமென் ஸ்தோத்திரம் இயேசுநாதா இன்னைக்கு பகல் முழுவதும் இன்ன வல்ல உண்டோ இப்படிப்பட்ட ஆராதனை உண்டோ சும்மா அல்ல புயல் அடிக்கின்றது சும்மா இல்ல புயல் எல்லாம் வருகிறது சும்மா அல்ல சைனேந்து வைரஸ் இறங்குகிறது ஆமென் சும்மா அல்ல சைனா சைனாவில இருந்து வைரஸ் வருகிறது நீ மடங்கி வராங்க கர்த்தாவே அவனை எல்லாம் கூட்டி கேட்டி கொள்ளும் ஆமென் நீ திரும்பி வருவாய் என்று சொன்னால் இதெல்லாம் கர்த்தர் திரும்ப கூட்டுக்குள்ளே ஏற்றி விடுவார் பண்ட லோத் அபிரகாமின் கூட சபையில போய் ஆராதிச்சதா ஆமென் முன்னொரு நாள்ல லோத் அபிரகாமோட சபையில போய் ஆராதித்தவர் அப்ப ரெண்டு தெய்வத்தின் தூதன்மார் வந்து இப்ப ரெண்டு தேவ தூதர்கள் வந்திருக்கிறார்கள் லோத் காரியம் புரிந்தது லோத்துக்கு காரியம் புரிந்தது லோத்தினோட நான்கு காரியம் പറഞ്ഞു லோத்தினத்துல நான்கு காரியங்கள் சொன்னார்கள் என்ன പറഞ്ഞது என்ன சொன்னாங்க பர்வதத்திலே ஓடணும் ஆமென் பர்வதத்துக்கு நேராய் ஓடி போ பிரதேசத்து நிக்கிறது சமபூமியில் நில்லாத திரும்பி நோக்கறத திரும்பி பாராத ரட்சக்காய் புறத்து வரணும் ஓ நீ ரட்சிப்புக்காய் வெளியே வர வேண்டும் போய் அம்மாமே பெம்பிள்ளாரோட പറഞ്ഞു உள்ள போய் அவருடைய மனைவியிடத்துல பிள்ளைகிடத்துல சொன்னான் ஐயோ தீ இறங்கப் போவா இதோ அக்னி இறங்க போகிறது பட்டன் ரெடி ஆயிக்கோணும் சீக்கிரம் ரெடி ஆவுங்க சுரிதார சாம்சங் ஒக்க எடுக்காம பர்ஞ்சு சுரிதார சாம்சங் எல்லாம் எடுத்துக்கொண்டு வாருங்க அம்மாமா நான்கு காரியம் தட்டிச்சு ஆமென் அந்த அம்மா நான்கு காரியங்களை தவறினார்கள் போத்தீஸ் இந்த வெடிச்ச கல்யாண சாரி இதுவரை கன்னியாகுமரி கன்வென்ஷன் உடுத்திட்டில்ல அது பெட்டி இருக்கியா ஆமென் போத்தீஸ்ல இருந்து வாங்குன சாரி இதுவரைக்கும் கன்வென்ஷனுக்கு உடுக்கல்ல அது பெட்டியில இருக்கு சாம்சங் இந்த புதிய டாப் ரெண்டு சிம் இடுன டாப் அங்கோட்டு ஓன் செய்ததே உள்ள வாட்ஸ்அப் ஆடி இதப்படா ஈ தூதன்மாரி வந்தது டாப் இப்பதான் வாங்கி வாட்ஸ்அப் கிரியேட் பண்ண உடனே தூதர்கள் வந்து விட்டார்கள் ஐயோ நெய்யாற்றங்கரை இந்த விஸ்மயன்னு வெடிச்ச ஐஸ்கிரீம் தான் மேசப்புறத்து இருக்க குடிக்கிறதுன்னு போட்டு இறங்கான ஐயோ விஸ்மயால இருந்து வாங்கின ஐஸ்கிரீம் எல்லாம் மேசையில இருக்கிறது சாப்பிடுறதுக்கு முன்னால தூதர்கள் குக்கர்னாத்த எட்டு சிக்கன் காலி ரைஸும் கூக்கு அடிச்சோண்டிருக்கியா ஆமென் குக்கர்ல அரிசியும் சிக்கனும் விசில் அடித்துக் கொண்டிருக்கிறது ஓட்டம் முன்போட்டும் நோட்டம் புறங்கோட்டும் ஆமென் ஓட்டம் முன்னாலேயும் பார்வை பின்னாலேயும் இங்கே நோக்கி அம்மாமே இந்த சோதோம் இது போண்டு இப்படி பார்த்து அந்த தாய் இன்னைக்கும் சோதோமுல நிற்கிறாள் பசுக்கள் அம்மாமே சும்பன சமரம் கொடுக்குந்தோ ஆமென் பசுக்கள் எல்லாம் போய் அம்மாவை நக்கி பார்க்கிறது அதுகொண்டு இன்னும் ராத்திரி சாயங்குடியில் அம்மாமாரு ஓட்டம் முன்போட்டாயிட்டு புறையில பாலத்தை நோக்கருது நீ தகர்ந்து போகும் ஆகவே சாயங்குடியில் இருக்கிற தேவ பிள்ளைகள் ஓட்டம் முன்னால் இருக்கும் போது பார்வை பின்னால் இருக்க கூடாது நீ உப்பு துணாய் விடுவாய் சார் லோத் சோதோம் விட்டு சோவேர் அவுட் ஆஃப் தி பவுண்டரி ஆஃப் தி சோதோம் தி நெக்ஸ்ட் சிட்டி இஸ் கால்ட் சோவேர் ஆமென் லோத் சோதோமை விட்டு சோதோமுக்கு பக்கத்துல இருக்கிற பட்டணம் சோவேர் பட்டணம் அவட கால் சவட்டியதின் சேஷமா அங்கே கால் மிதித்த பிறகு ஆகாசத்தின் ஒன்னாமத்த தட்டா ஸ்ட்ராட்டோஸ்பியர் வானத்துல முதல் தட்டு தான் ஸ்ட்ராட்டோஸ்பியர் ககனத்தோட இருக்கு எல்லாம் கவனமா கேளுங்க அவட ரெண்டு மூலகங்கள் உண்டு அங்கே ரெண்டு மூலப்பொருட்கள் உண்டு சல்பர் ரெண்டு பாஸ்பரஸ் ஒன்று சல்பர் இன்னொன்று பாஸ்பரஸ் அத ஆதிமாட்ட மழை இறங்கியது தீ மழை அதுதான் அக்னி மழைக்காய் முதல் இறங்கினது இப்ப ரெண்டு இயேசு பரஞ்ச நிவர்த்தி கண்டோ இப்ப இயேசு சொன்ன ரெண்டு நிறைவேறது சோதோம் விட்ட நாளில் ஆகாசத்தின் தீயும் கந்தகமும் இறங்கியെങ്കിൽ ஆமே லோத் சோதோமை விட்ட நாளில் ஆகாசத்திலிருந்து அக்னியும் கந்தகமும் இறங்கினால் லோக பட்டகத்தில் கடந்து குட்டிட்ட நாளில் மழை பெய்திறங்கியെങ്കിൽ நோவா பேழைக்குள்ள போய் பேழை பூட்டப்பட்டவுடன் மழை பெய்தது ஆதியம் வருகிறது ஆண்டி கிறிஸ்து அல்ல முதல் வருகிறது ஆண்டி கிறிஸ்து அல்ல ஆதியம் வருகிறது சிப் அல்ல முதல் வருகிறது சிப் அல்ல ஆதியம் வருகிறது லோக மகாயுத்தம் அல்ல முதல் வருகிறது உலக பெட்டகத்தில் அடைச்ச தெய்வம் ஆமென் நோவாவை பெட்டை வேலைக்குள்ள பாதுகாத்த தெய்வம் தூதன்மார் லோத்தனே மக்களை சோதோம் இந்த சோவேர்ல தி சகர்த்தாவ ஆமென் லோத்தே பிள்ளைகளையும் சோதோமில இருந்து சோவேர்ல கொண்டு போற கர்த்தர் ஒன்றாவதாய் உலகத்தில் நடக்கும் சம்பவம் முதலாவது உலகத்தில் நடக்கிற சம்பவம் இயேசுவின் இரத்தத்தால் மீட்டெடுக்கப்பட்ட தெய்வ மக்கள் மரணம் காணாத மத்திய ஆகாசத்தில் எடுக்கப்படும் இயேசுவின் இரத்தத்தால் மீட்டெடுக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் மரணத்தை ருசி பாராதபடி பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் ஓ தன்ற காந்தையாகிய மனவாட்டியே தன்னுடைய காமேன் மனவாட்டியாகிய அந்த சகோதரி கையில் அந்த நாதம் கொடுக்கதில்ல ஆண்டி கிறிஸ்துவின் கரங்களில் தேவன் அனுமதிப்பதில்லை தன்னை சரீரமாகின சபையே தன்னை சரீரமாகிற சபையே அதன் முன்பு காகளம் துணிக்கு அதற்கு முன்னால் ஏகாலம் துணிக்கு மரித்தவர் அட்சயராய் உயர்க்க மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார் ஜீவனோடு இருக்கிற நாம் ரூபாந்தரப்பட காலமாய் உயிரோடு இருக்கிற நாமும் மறுரூபமாக்கப்பட காலம் அதான் இந்த காற்றடிக்கிறது அதுதான் இன்றைய காற்றடிக்கிறது கோவிட் பரிசமாப்தியில் கோவிட் முடிவில் அத்தியாயம் நாலு நில தொட்டு நான்காவது அதிகாரத்தை நேற்று அதிகாரம் வாசிக்கலாம் எகஸ்கேல் பிரவசனம் எசேக்கியேல் தீர்க்கதரிசனம் நல்ல சபன்யாவக்கே പറഞ്ഞു எல்ல நோட் செய்து எகஸ்கேல் 36 எசேக்கியேல் 36 24 ஆமத்த வாக்கியம் வாசிட்டே வந்து குஞ்சே 24 ஆவது வசனத்தை வாசிக்கலாம் நான் உங்களை புறஜாதிகளிடத்திலிருந்து அழைத்து வாக்கியம் நான் உங்களை ஒன்னு நல்லது போல கிளியர் ஆயிட்டு வாசிச்சாரே மக்களே புறஜாதிகளிடத்திலிருந்து அழைத்து
உங்களை சகல தேசங்களிலிருந்து சேர்த்து எல்லா தேசங்களிலும் கோவிட் காலத்தை யூதனை சேகரிக்க அடுத்தது உங்கள் சுய தேசத்துக்கு உங்களை கொண்டு வருவேன் ஆ மதி ஒன்னு மலையாளம் வந்து പറഞ്ഞாட்ட பாஸ்டர் அதنده ஆ குஞ்சு வாக்கிக்கும்போல் ஆ പറഞ്ഞോ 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 ഒന്ന് മലയാളം ഒന്ന് പറഞ്ഞാട്ടെ സകല ദേശങ്ങളിലും ചേർത്ത് കോവിഡിന്റെ പരിസമാപ്തിയിൽ ലോക ദേശങ്ങളിൽ നിന്ന് യഹൂദനെ അവൻ കൂട്ടാൻ പോകും അടുത്തത് കോവിഡിന്റെ മുടിവുള്ള മുടിവിലെ ഉലക നാടുകളിൽ നിന്ന് കർത്തർ അവരെ കൊണ്ട് സേക്ക പോകുന്നു ഞാൻ ഇന്നലെ ലോക്ക്ഡൌണിനെ പറ്റി നിങ്ങളോട് പറഞ്ഞില്ലേ ഞാൻ നേറ്റിക്ക് ലോക്ക്ഡൌണിനെ പറ്റി നിങ്ങൾക്ക് ചൊന്നേനെ ബൈബിളിൽ ക്വാറന്റൈനെ പറ്റി ശമന്യാവി കൂടി പറഞ്ഞില്ലേ ആമൻ ക്വാറന്റൈനെ പറ്റി ചെപ്പന്യാവിൽ എടുത്ത് ചൊന്നേനെ ഈ പ്രവചന ഇപ്പോൾ നടന്നിരിക്കുന്നു ആമൻ ഇന്ത ദീർഘദർശനം ആണ് ഇപ്പോൾ നടന്നിരിക്കുന്നത് അതുകൊണ്ട് പാസ്റ്റർ സജീവ് ചാത്തന്നൂർ എന്ന് പറയുന്നു ഏൻ പാസ്റ്റർ സജീവ് ചാത്തന്നൂർ ഇതേ ചൊല്ലുകരാ അമേരിക്ക യഹൂദന്റെ ഏറ്റവും നല്ല പട്ടണം ആമേൻ അമേരിക്ക യഹൂദരുടെ മിക നല്ല പട്ടണം അവിടുത്തെ ഏറ്റവും വലിയ പട്ടണം വാൾ സ്ട്രീറ്റ് ആമേൻ അങ്ങുള്ള മിക നല്ല പട്ടണം വാൾ സ്ട്രീറ്റ് കുഞ്ഞുങ്ങളെ കേട്ടോണ്ടിരിക്കണം പിള്ളകൾ ഗവനിങ് വേറെ ആരും ഇതൊന്നും അത് പറയത്തില്ല വേറെ ആരും ഇതേ ചൊല്ല മാട്ടാങ്ക വാൾ സ്ട്രീറ്റ് മുഴുവൻ യഹൂദന്റെ കയ്യിൽ ആമേൻ വാൾ സ്ട്രീറ്റ് മുഴുവൻ യഹൂദരുടെ കരങ്ങളിൽ ലോകത്തിലെ സ്വർണ്ണവില നിശ്ചയിക്കുന്ന യഹൂദൻ ആമേൻ ഉലകത്തിലെ തങ്ക വിലയെ നിർണ്ണയിക്കുന്ന യഹൂദൻ റഫാലിന്റെ യുദ്ധവിമാന യഹൂദൻ റഫേൽ യുദ്ധവിമാനം യൂതനുടേത് പണത്തിന്റെ യു എ എക്സ്ചേഞ്ച് സെന്ററും മേടിക്കാൻ പോകുന്നു ആമേൻ യു എ എക്സ്ചേഞ്ച് എല്ലാം അവനെ വാങ്ങാൻ പോകുന്നു എല്ലാവരും മേടിക്കാൻ പോവാ എല്ലാവറ്റും അവൻ വാങ്ങാൻ പോകുന്നു ലോകത്തിലെ ഏറ്റവും വലിയ കമ്പ്യൂട്ടർ കമ്പനി ഐ ബി എം ആമേൻ ഉലകത്തിലെ മികപ്പെരിയ കമ്പ്യൂട്ടർ കമ്പനി ഐ ബി എം കമ്പനി ഷെൽ ആമേൻ എണ്ണ കമ്പനി ഷെൽ ഇതെല്ലാം കോവിഡ് കഴിഞ്ഞപ്പോൾ ഇതെല്ലാം കോവിഡ് മുടിയുമ്പോൾ സൗദി അറേബ്യയുടെ ഏറ്റവും ബോർഡർ അൽകോബാർ സൗദി അറേബ്യയുടെ ബോർഡർ അൽകോബാർ സൗദി അറേബ്യയുടെ ബോർഡർ ആയിരിക്കക്കൂടി അൽകോബാർ അൽകോബാർ കഴിഞ്ഞ ചെങ്കടലിന്റെ മറുകര കാണാം എലാത്ത് എന്നത്തെ എലാത്ത് താഴ്വര ആമേൻ ആമേൻ അൽകോബാറിലിരുന്നു ചെങ്കടൽ കന്തപ്പള്ള പക്കമുള്ള ഏലാത്ത് പള്ളത്താക്കെ പാർക്കലാ ഇന്ന് ഞാൻ രാവിലെ ദാവീദും ഗോലിയാത്തും ഏറ്റുമുട്ടി ഏലാത്ത് താഴ്വരയാണ് എന്ന് ഇസ്രായേൽ പറയുന്ന ഏലാത്ത് ആമേൻ ഇന്നിക്ക് കാലയിലെ ചൊന്നതുപോലെ ദാവീദും ഗോലിയാത്തും സന്ധിത്ത ഇടം തന്നെ ഏലാത്ത് പള്ളത്താക്ക് നിങ്ങൾ ചരിത്രം കേട്ടോണം ദേവപിള്ളകൾ ചരിത്രത്തെ കേൾക്കുക അവിടെ ഏക്കർ കണക്കിന് ഭൂമി അങ്ങ് ഏക്കർ കണക്കിലെ ഭൂമി യഹൂദൻ വികസിപ്പിച്ചു യൂതൻ അതെ വളർത്തിയിരിക്കാൻ ഐ ബി എം ഐ ബി എം അത് കഴിഞ്ഞിട്ട് ഷെൽ ഓയിൽ കമ്പനി അതർക്ക് പിൻപ് ഷെൽ ഓയിൽ കമ്പനി മൈക്രോസോഫ്റ്റിന്റെ യൂണിറ്റുകൾ മൈക്രോസോഫ്റ്റിന്റെ നിർവനങ്ങൾ അമേരിക്കയിൽ ഓടിക്കൊണ്ടിരിക്കുന്ന സകല മെഡിക്കൽ കമ്പനി യഹൂദന്റെ എല്ലാ സ്വന്തം ദേശത്തേക്ക് വരാൻ പോകുന്നു അമേരിക്കയിൽ ഓടിക്കൊണ്ടിരിക്കുന്ന എല്ലാ യൂതരുടെ മരുന്ന് കമ്പനികളും സ്വന്തം ദേശത്തിൽ മാറാൻ പോകുന്നു 2600 കൊല്ലം മുമ്പ് 2600 വർഷങ്ങൾക്ക് മുന്നേ യെസെക്കിയേൽ കേബാർ നദി തീരത്തിരുന്ന കേബാർ നദി കരയിൽ ഇരുന്ന ഊസിയുടെ മകനായ യെസെക്കിയേൽ എഴുതി അവൻ ഊസിയുടെ മകനായ യെസെക്കിയേൽ എഴുതുന്നത് എൻ്റെ കുഞ്ഞുങ്ങളെ എൻ്റെ ദേവപിള്ളകളെ യഹൂദൻ സ്വന്തം ദേശത്തെ മടങ്ങി വരും യൂതൻ സ്വന്തം സ്വയദേശത്തേക്ക് തിരിഞ്ഞു വരും അവനെ ജാതികളിൽ നിന്ന് ദൈവ ശേഖരിക്കുക അവനെ ജാതികളിൽ നിന്ന് കർത്താവ് അടയ്പ്പ് പാലും തേനും ഒഴുകുന്ന കാനാൻ ദേശത്തേക്ക് അവൻ മടങ്ങി വരും പാലും തേനും ഒഴുകുന്ന കാനാൻ ദേശത്തിൽ തിരിഞ്ഞു വരുവാ ആ ഇപ്പ കണ്ടില്ലേ കോവിഡിന്റെ പരിസമാപ്തിയിൽ ഇപ്പ അതെല്ലാം പാത്തിങ്ങളെ കോവിഡ്ക്ക് മുടിവില് കഴിഞ്ഞ ദിവസത്തിൽ അവൻ കടന്ന നാളില് the world business in america amerikavile ella business ay nirthi vittargal aa logathinte shraddha kendramayi amen ulagathukku gavanikka koodiya nagaramayi madhya pagadiya israel maaran pogiya nadu pagadiya israel maara pogiradu angane engil appadiyanal yehudan madangi vannal yudan thirumbi vandal endana sambhavikkunnathu enna sambhavikkum avane vendi or aalayam paniyum avanukkai or aalayam kattuva vaikkam aalayam paniyumo amen vaasikkalam aalayam kattapaduma vishuddha velippadu pusagam parishuddha velippaduna visesham aara അധ്യായം ആറാമത്തെ അധികാരം ഒന്നേ ഒന്ന് രണ്ട് രണ്ട് വാക്യങ്ങൾ ഒന്ന് രണ്ട് വസനങ്ങൾ ഇനി പ്യുവർ ചരിത്രം വചനം സയൻസിലേക്ക് കയറുകയാണ് ഇനി ശുദ്ധമായ വസനം ചരിത്രം വിജ്ഞാനത്തെ പറ്റി ചൊല്ല പോകുട്ടിയാണവർ മുദ്രകളിൽ ഒന്നെ ഉടയ്ക്ക് കണ്ടേ കുഞ്ഞാട് മുദ്രകളിൽ ഒന്ന് പൊട്ടിച്ചപ്പോൾ അപ്പോഴത് നാല് ജീവനുകളിൽ ഒന്ന് എന്നെ നോക്കി നീ വന്ന് പാരെന്ന് ഇടിമുളക്കം പോലെ സത്തമായി ചൊല്ല കേട്ടേൻ കേട്ടേ நான் பார்த்தபோது இதோ ஒரு வெள்ளை குதிரை ஒரு வெள்ளை குதிரை அடுத்தது அதன் மேல் ஏறி இருந்தவன் அதன் மேல் இருக்கின்றவன் ஆண்டி கிறிஸ்து அடுத்தது வில்லை பிடித்திருந்தான் ஒரு வில் அவனுக்கு கிட்டி லோகத்தின் பரணாதிகாரியாய் அடுத்தது அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது ஒரு சிம்காசனமும் கிட்டி இதெல்லாம் உள்ள அவன் ஜெயிக்கிறவனாகவும் அவன் ஜெயிக்கின்றவனாயும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்ட தமிழ் பைபிள் கிளியர் அமேன் தமிழ் வேதாகமும் தெளிவாய் சொல்கிறது குஞ்ஞாடு முத்திரகளில் ஒன்று பொட்டிச்சப்போல்
ஆட்டுக்குட்டியானவர் முத்திரையின் கொண்டு உடைத்தபோது ஏழு சபைகள் ஏழு காகளம் ஏழு எக்காலம் ஏழு முத்திரா ஏழு முத்திரை எல்லாம் வெளிப்பாடா இதெல்லாம் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாவது சபை எடுக்கப்பட்டால் முதலாவது சபை எடுக்கப்பட்டால் ஒரு வெள்ள குதிரையோ வெள்ள குதிரை சமாதானத்தின் புறமோடி அவன் சமாதானத்தின் முன்னோடியாய் ஒரு வெள்ளை குதிரை வெள்ள குதிரா வெள்ளை குதிரை அவன் எழுந்தேற்று வரும் அவன் எழும்பி வருவான் அவன் பேர் ஆண்டி கிரைஸ்ட் அவனுடைய பேர் ஆண்டி கிறிஸ்து ஆண்டி கிரைஸ்ட் எழுந்தேற்று வந்தால் அந்த ஆண்டி கிறிஸ்து எழும்பி வந்தால் அவன் கையில் ஒரு வில்லுண்டு அவனுடைய கரங்களில் ஒரு வில்லுண்டு அவன் கையில் ஒரு வில்லு மாத்திரம் அவனுக்கு சிங்காசனமும் கிட்டும் அவனுக்கு வில் மட்டுமல்ல அவனுக்கு ஒரு சிங்காசனமும் கிடைக்கும் அதா ஒன்பே வேல்டோடார் அதுதான் ஓர் உலகார சாட்சி தேர்ந்தில்ல மக்களே அதோடு முடியவில்லை அவன் ஜெயிக்கின்றவனாய் ஜெயிப்பானாய் புறப்பட்டு அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான் சத்தையோடு இருக்கணும் இனி எல்லாருக்கும் நன்றாய் கவனிங்க இது பிசாசினி அந்தியகாலம் பறந்து இஷ்டமல்ல இந்த கடைசி நாட்களை குறித்து சொல்லுகிறது பிசாசுக்கு விருப்பம் இல்ல அவனுக்கு இஷ்டம் இல்ல அவனுக்கு விருப்பம் இல்ல அதுகொண்டு நீங்கள் சத்தையோடு இருக்கணும் ஆகவே நீங்க கவனமா இருங்க என்ற பிரிய தெய்வ மக்களே எனக்கு பிரியமான தேவ பிள்ளை இந்த லோகத்தில் ஏற்றவும் வலிய பிரச்சனை ஆகோள தாபனம் அல்ல ஆமென் இன்றைக்கு உலகத்துல மிகப்பெரிய பிரச்சனை அந்த பொருள குளோபல் வார்மிங் குளோபல் ஆமென் காற்று மாசுபடுகிறது அல்லது அதல்ல ஆகோள தாபனம் அல்ல ஆமென் காற்று மாசுபடுகிறது அல்ல வெப்பமயமாகுதல் அல்ல கம்ப்யூட்டர் பிரச்சனம் அல்ல கம்ப்யூட்டர் பிரச்சனை அல்ல சாப்பாடுன்ற கூட ஆகார பிரச்சனை அல்ல பெட்ரோலின் விலை அல்ல பெட்ரோலுடைய விலை அல்ல இன்று லோகத்தில் ஏற்றவும் வலிய பிரச்சனை யகூதன் ஆலயம் இல்ல இன்னைக்கு உலகத்தில் பெரிய பிரச்சனையே யூதனுக்கு தனியாக ஆலயம் இல்ல ஏடி 30 இயேசு ஆலயத்தை இறங்கி போகும்போது பர்ஞ்சு கிறிஸ்துவுக்கு பின் 30 இயேசு ஆலயத்திலிருந்து இறங்கி போகும்போது கல்லின் மேல் கல் சேட்டிபாது இடிஞ்சு போகும் இது ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடி இடிக்கப்படும் ஏடி 70 இல் ஏடி 70 இல் ரோமின் கைசராயிருந்த ரோமனுடைய ராயனாயிருந்த டைட்டஸ் செகண்ட் ஆமே டைட்டஸ் செகண்ட் என்பவர் ஆலயத்தை தகர்த்தோ அந்த ஆலயத்தை யூதன் திரும்பி வருவான் அவருடைய பிசினஸ் எல்லாம் நடக்கும் அவருடைய தொழில்கள் நடக்கும் லாஸ்ட் நீங்க கேட்கும்போது இந்த காரியம் பிடிக்கும் கடைசியில் இத கேட்கும்போது ஒரு காரியம் புரியும் அங்கனே எங்கில் அப்படியானால் அவனு வேண்டி ஒரு ஆலயம் பணியும் அவனுக்காய் ஒரு ஆலயத்தை கட்டுவான் ஒன்றாவது ஆலயம் முதலாவது ஆலயம் சமாகமன கூடாரம் அவன் ஆசரிப்பு கூடாரம் பிராகாரம் அவன் அதுல பிரகாரம் விசுத்த ஸ்தலம் பரிசுத்த ஸ்தலம் அதிவிசுத்த ஸ்தலம் மகா பரிசுத்த ஸ்தலம் எது கொண்டு உண்டாக்கி ஏன் இதை உண்டாக்குகிறார் கதிர மரம் கொண்டு அவன் கேதுரு மரத்தால் அது தகர்ந்து போய் அது உடைந்து போய் உலக வாழ்க்கைக்கு பின்பு இன்னைக்கு இரவில் நாம் இங்கே இருக்கும் பள்ளி பணியான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியை கொண்டு வந்த நாளே ஆமென் ஆலயம் கட்டும்படி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஏழாவது நிர்ணாயகமான காரியம் அது முக்கியமான காரியம் 2007 இல்
യാഗപീഠത്തിൽ അർപ്പിക്കുവാൻ ആമേൻ ബലിപീഠത്തിൽ അർക്കുമടിയായി ആ ഒരു പശു പിറന്നു ഒരു പശു പിറന്നത് ഇന്ന് ക്ലോണിംഗിലൂടെ 300 ചുവന്ന പശുക്കൾ പഴയ നിയമത്തിന്റെ ആരാധന അതെ ക്ലോണിംഗ് മൂലമായി 300 പശുക്കളെ ഉരുവാക്കിയിരിക്കുന്നു എട്ടാമത്തെ കാര്യം ആന്റിക്രൈസ്റ്റ് വന്നാൽ ജെറുസലേമിൽ ഭരണം പിടിക്കുമ്പോൾ ജെറുസലേമിൽ ആക്ഷി പിടിക്കുമ്പോൾ ലോക ഭരണാധികാരിയെ കാണുവാൻ ഇന്ന് ഉലക ആക്ഷിയാണെന്നെ പാർക്ക് ട്രാഫിക് കൂടിയാൽ ട്രാഫിക് അധികരിച്ചാൽ ഒരുവനെ ഒരു കമാൻഡർ ഇസ്രായേൽ വാഴിച്ചു ഒരു കമാൻഡർ ഇസ്രായേൽ അവന്റെ പേര് റോണിയൽ സക്കാർ ആമേൻ അവരുടെ പേര് താൻ റോണിയൽ സക്കാർ അവൻ ബ്രിട്ടനിൽ സ്കോട്ട്ലൻഡ് പോലീസിൽ നിന്ന് പരിശീലനം നേടിച്ച ഏറ്റവും ഉന്നത കമാൻഡർ ഇന്ന് ഇസ്രായേലിന്റെ പരിപാലകനായി സമാധാനത്തിന് വേണ്ടി നിൽക്കുന്നു അവൻ സ്കോട്ട്ലൻഡിലെ പരിചയം പെറ്റ ഒരു മികപ്പെരിയ കമാൻഡർ അവൻ ഇസ്രായേലിന്റെ പാതുകാപ്പുകായി ഏർപ്പെടുത്തപ്പെട്ടിരിക്കുകയാണ് തീരാൻ പോവാ ലോകം ആമേൻ ഉലകം മുടിയേ പോകരുത് അതുകൊണ്ട് എന്നെ ഇന്ന് രാത്രി ഇവിടെ കൊണ്ട് കർത്താവ് പ്രസംഗിപ്പിക്കുന്നു ആമേൻ കർത്താവ് എന്നെ കൊണ്ട് ഇങ്ങ പ്രസംഗം പണ വെക്കുകയാണ് ഒൻപതാമത്തെ സംഭവം 2018 യഹൂദന്റെ ശബത്തിന്റെ ഫെസ്റ്റിവൽ ഹനീക്കാ ഫെസ്റ്റിവൽ ആമേൻ യൂദനുടേ പണ്ടികൈ പെരുന്നാൾ ഓയ്വനാൾ പെരുന്നാൾ ഹനീക്കാ ഫെസ്റ്റിവൽ അന്നൊരു സംഭവം നടന്നു പാസ്റ്റർ അണ്ടിക്ക് ഒരു സംഭവം നടന്നത് ഈ പഴയ ദേവാലയത്തിന്റെ ഇപ്പുറത്ത് ആമേൻ ഇന്റെ പഴയ ദേവാലയത്തിന്റെ ഇപ്പുറത്തിൽ ഒരു യാഗപീഠം ഉണ്ടാക്കിയിട്ട് ഒരു ബലിപീഠത്തെ ഉണ്ടാക്കി ട്രയലായി ആമേൻ അവർക്ക് മുന്നോട്ടമായി ആ ഒരു ചുവന്ന പശുവിനെ അറുത്തു 2018 ഡിസംബർ 6 2018 ഡിസംബറിൽ ഒരു സിവന്ത പശുവൈ ബലിയിട്ടാർകൾ പത്താമത്തെ സംഭവം 2019 കഴിഞ്ഞ ഡിസംബറിൽ 2019 കഴിഞ്ഞ ഡിസംബർ മാസം നമ്മുടെ കൺവെൻഷൻ കൂട്ടങ്ങൾക്ക് ഈ മരത്തിനകത്ത് വലിയ വലിയ പോസ്റ്ററൊക്കെ തൂക്കും മരത്തിലെ പെരിയ പോസ്റ്ററുകളെല്ലാം തൂങ്ങപ്പെടുന്നത് പോലെ ആലയത്തെ പണിവാനുള്ള പോസ്റ്റർ അവർ തൂക്കി ആലയം കട്ടപ്പെടുമ്പോഴാണ് മാർച്ചിൽ കോവിഡ് അടിച്ചപ്പോൾ മാർച്ചിലെ കോവിഡ് വന്നപ്പോൾ 11ാമത്തെ സംഭവം യഹൂദന്റെ മുഴുവൻ കമ്പ്യൂട്ടറിലും ആമേൻ യഹൂദന്റെ മുഴുവൻ കമ്പ്യൂട്ടറുകളും ആലയത്തിന്റെ ബ്ലൂ പ്രിന്റ് ആലയത്തിന്റെ ബ്ലൂ പ്രിന്റ് അനുഭവപ്പെട്ടത് പെര വെക്കുമ്പോൾ ഫൗണ്ടേഷൻ സഹിതം ഇടുന്നത് പോലെ കെട്ടിടത്തിന്റെ ഇത് മുഴുവൻ പ്രിന്റ് പോലെ ബ്ലൂ പ്രിന്റ് ആമേൻ നാം വീട് വെക്കുമ്പോൾ അതിന് വരയപടം ഏർപ്പെടുത്തുന്നത് പോലെ അത് ആലയത്തിന്റെ ബ്ലൂ പ്രിന്റ് വെച്ചിരിക്കുന്നു ഗഗനത്തോടെ ഇരിക്കണം വസനത്തെ നന്നായി ഗവനിക്കുക 11 കാര്യങ്ങൾ ഇവിടെ നടന്നു 11 കാര്യം നടന്നത് ആന്റിക്രൈസ്റ്റ് യേശുവിനു മുന്നായി ആന്റിക്രിസ്തു യേശുവിനു മുന്നായി ആര് വന്നു യാര് വന്നത് യേശുവിനു മുന്നായി സ്നാപക യോഹന്നാൻ യേശുവിനു മുന്നാലെ യോവാൻ സ്നാനകൻ വന്നാ അതുപോലെ ആന്റിക്രൈസ്റ്റിനു മുമ്പായി അതേപോലെ ആന്റിക്രിസ്തുവിനു മുന്നാൽ സിറിയായുടെ അകമ്പടിയോടെ സിറിയാവിന്റെ ഉദവിയോടെ ഒരുവൻ ലോകത്തിൽ ഭരണത്തിൽ വന്നു ഒരുവൻ ഉലകപ്പുഴക്കത്തിൽ വന്നാ അവന്റെ പേരാ തുർക്കിയിലെ പ്രസിഡന്റ് തോയ്ബർ ദോഗൻ അവന്റെ പേരാ തുർക്കി പ്രഥമരായിരിക്കുന്ന തോയ്ബൻ ഇങ്ങനെ വല്ലതും കേട്ട വല്ലവരും ഉണ്ടോ കൈ ഉയർത്താൻ തുർക്കി പ്രസിഡന്റ് തോയ്ബർ ദോഗൻ ആമേൻ ഇന്ന ചെയ്തിയെ കേട്ടവങ്ക യാരാതും ഉണ്ടോ തുർക്കി പ്രഥമന്റെ പേര് തെരിയോന്ന് ചൊല്ലുന്ന മികപ്പഴമയാണ് ക്രിസ്തവ ദേവാലയത്തെ പണ്ട് സിറിയയിൽ ഒരു ഭരണാധികാരി ഉണ്ടായിരുന്നു മുന്നാലെ സിറിയാവിൽ ഒരു ആർച്ചിയാളൻ അവന്റെ പേര് അന്തിക്കോസ് എപ്പിപ്പാനോസ് അവന്റെ പേര് തന്നെ അന്തിക്കോസ് എപ്പിപ്പാനോസ് അവൻ യെരുശലേമിനെ ആക്രമിച്ചവനാ അവൻ യെരുശലേമെ താക്കുതൽ നടത്തിയവൻ ആ യെരുശലേമിനെ ആക്രമിച്ച അന്തിക്കോസ് എപ്പിപ്പാനോസ് അവൻ അന്ത് യെരുശലേമെ ആക്രമിച്ച അന്തിക്കോസ് എപ്പിപ്പാനോസ് എന്ത് ചെയ്തെന്ന് അറിയാമോ അവൻ എന്നെ ചെയ്താനണ്ട ആലയത്തിനകത്ത് പന്നിയെ അടിച്ചിറക്കി ആലയത്തിൽക്കുള്ള പന്നികളെ അനുവദിച്ചു യഹൂദൻ വെറുക്കപ്പെട്ട മൃഗത്തെ കൊണ്ടുവന്നു യൂദൻ വെറുക്കുന്ന മൃഗത്തെ കൊണ്ടുവന്നു ആ മൃഗത്തെ അറുത്തിട്ട പന്നിയുടെ രക്തം യഹൂദന്റെ വായിൽ ആമേൻ അന്ത് പന്നിയെ അരച്ച് അന്ത് രക്തത്തെ യൂദരുടെ വായിൽ തീർന്നില്ല അതോടെ മുടിയവില്ല അവന്റെ മാംസം മുപ്പല്ലിക്കകത്ത് കുത്തി യഹൂദന്റെ വായിൽ ആമേൻ അന്ത് മാംസങ്ങളെ ആമേൻ മുൾക്കരണ്ടികളാല കുത്തി അവന്റെ വായിൽ വെച്ച പഴയ സിറിയ എഴുന്നേൽക്കും ആമേൻ അപ്പടിയാണ് അന്ത് പഴയ സിറിയ എഴുമ്പും അവൻ തുർക്കിക്ക് പിന്തുണ കൊടുക്കും അവൻ തുർക്കി നാട്ടുക്ക് ഉദവി ചെയ്യും അതുകൊണ്ട് ഇന്നത്തെ തോയ്ബർ ദോഗൻ ഹാഗിയ സോഫിയയെ അവിടുത്തെ കത്തോലിക്ക ദേവാലയത്തെ പിടിച്ചടക്കുന്നു അന്ത് തോയ്ബൻ അന്ത് പഴയ ഹാഗിയോസ് ദേവാലയത്തെ പിടിച്ചെടുത്തിരിക്കുന്നു ചൂളമടി തുടങ്ങി സത്യം ധ്വനിക്ക് ആരംഭിച്ചിരിക്കുന്നു 10 കൊമ്പ് വെളിപ്പെടാറായി 10 കൊമ്പ് വെളിപ്പെട പോകരുത് അതുകൊണ്ട് തോയ്ബർ ദോഗൻ യേശുവിന് മുമ്പ് സ്നാപക യോഹന്നാൻ വന്നതുപോലെ ആന്റിക്രൈസ്റ്റിന് മുമ്പ് തോയ്ബർ ദോഗൻ ആകവേ താൻ യോവാൻ സ്നാനകൻ യേശുവിന് മുന്നോടിയായി ഇരുന്നതുപോലെ അന്തിക്രിസ്തുക്ക് മുന്നോടിയായി ഇന്ന് തോയ്ബൻ ഇരിക്കുന്നു ഇനിമേൽ വരുന്നത് അന്തിക്രിസ്തു അവൻ എന്ത് ചെയ്യും അവൻ എന്നെ ചെയ്യുവാൻ ആലയം പണിയും ആലയം കെട്ടുവാൻ അവൻ വെള്ള
കുതിരയുടെ സമാധാനത്തിന്റെ പുറമോടി അവൻ സമാധാനത്തിന്റെ അടയാളമായി പാസാംഗ് ചെയ്യുവാൻ പിന്നെ ഒരു കാര്യം അവൻ ചെയ്യും പിന്നെ ഒരു കാര്യം ചെയ്യുവാൻ രണ്ട് രണ്ടാമത് ആലയത്തിനകത്ത് ആലയത്തിൽക്കുള്ള കമ്പ്യൂട്ടറിനെ കൊണ്ടുവെക്കും കമ്പ്യൂട്ടറെ കൊണ്ടുവെപ്പാൻ അതിന്റെ പേരാ അതിന്റെ പേരാ ശൂന്യമാക്കുന്ന മ്ലേച്ഛതാ ആമേൻ പാഴാക്കുകിற അരുവരുപ്പ് റാഡ പിന്നെ സോഫിയ ആമേൻ സോഫിയ റാഡ പക്ഷെ നിങ്ങൾ ഇത് പഠിക്കാൻ വേണ്ടിയാ ഞാൻ ഈ കൊച്ചിനെ കൊണ്ട് പത്ത് വാക്യം വായിക്കുന്നത് എല്ലാ തമിഴ് മക്കളും നോട്ട് ചെയ്തോണം ആമേൻ നിങ്ങൾ എല്ലാം ഇന്ന് വസനങ്ങളെ കുറിപ്പെഴുതി വെച്ചോളൂ ജനിക്കുന്നതിന് 550 വർഷം മുമ്പ് ദാനിയൽ പ്രവാചകൻ എഴുതിയ പ്രവചന യേശു ഒലിവുമല പറയുക ദാനിയൽ ദീർഘദർശി എഴുതിയ അരുളപ്പാട് മുഖാന്തരം അടുത്ത വായിച്ചാട്ടെ വാസിക്കുന്നവൻ ചിന്തിക്ക കടവൻ ആ കാണുന്നവർ ചിന്തിച്ചു കേട്ട അടുത്തത് നിങ്ങൾ അതെ പരിശുദ്ധ സ്ഥലത്തിൽ നിൽക്ക കാണുമ്പോൾ ദേവാലയ പരിശുദ്ധ സിനഗോഗ് അതാ ശൂന്യമാക്കുന്ന മ്ലേച്ഛത വായിക്കാം മോളെ യൂദയാവിൽ ഇരിക്കുന്നവർക്ക് മലകൾക്ക് ഓടിപ്പോക കടവൻ മലയിലെ ഓടിപ്പോകും അടുത്തത് വീട്ടിന്മേൽ ഇരിക്കുന്നവർ മതി നിർത്താം കണ്ടോ ഇനി ഇനി ബൈബിൾ റിവേഴ്സ് ഞാൻ വായിപ്പിക്കുന്നില്ല ഇനി ഞാൻ വേദത്തെ വാസിക്ക വെക്കില്ല എന്താ കാര്യം അറിയാമോ കാരണം എന്നെ തരുമോ ഈ കമ്പ്യൂട്ടറിനെ അവിടെ കൊണ്ടുവെക്കും ഇന്റെ കണിനി അങ്ങ് കൊണ്ടുവയ്പാൻ ഈ കമ്പ്യൂട്ടറിനെ യൂത മണങ്ങോ ആമേൻ കമ്പ്യൂട്ടറെ യൂത മണങ്ങുവാനാ ഒരു വിഗ്രഹം ഉണ്ടാക്കരുത് ഒരു വിഗ്രഹം ഉണ്ടാക്കവേ കൂടാതെ റഫറൻസ് പുറപ്പാട് 24 വീട്ടിൽ ചെന്ന് വായിച്ചാ മതി യാത്രകം 24 വീട്ടിലെ പോയി വാസിക്ക ആകാശത്തില് മേലെ വാനത്തിലേ കീഴേ ഭൂമിയിലേ ഭൂമിക്കടിയിൽ വെള്ളത്തില് ഭൂമിയൻ കീഴേ തണ്ണീരിലോ എതിർക്രിസ്തു നീര റാഡ സോഫിയ കമ്പ്യൂട്ടറെ കൊണ്ടുവച്ച് അതിനോട് ദൈവമക്കളെ എന്നെ കിരവൽ എന്നെ ഗവനിക്കുന്ന ദൈവപിള്ളയെ എതിർക്രിസ്തു ആലയം പണിഞ്ഞാൽ അന്തിക്രിസ്തു ആലയം കട്ടിനാൽ ഒന്നാമത് അവൻ കമ്പ്യൂട്ടറിനെ വെക്കും അവൻ കണിനിയെ കൊണ്ടുവരുവാൻ സിറിയാക്കാരൻ ചെയ്തതുപോലെ പന്നി അടിച്ച് ആലയത്തിൽ കയറ്റുക സിറിയാക്കാരൻ ചെയ്തതുപോലെ പന്നിയെ അനുമതിപ്പാൻ അതാണ് രണ്ടാമത്തെ ചുവന്ന കുതിര അവിടെ ഞാൻ തൊടുന്നില്ല അതേ കുറിച്ച് താൻ രണ്ടാമത് ശിവത്തെ കുതിരയെ അപ്പടിയാനാൽ അന്നൊരു സംഭവം നടക്കും അന്നേക്ക് ഒരു സംഭവം നടക്കും യോഹന്നാൻ പറഞ്ഞു യോവാൻ ചൊന്നത് യോഹന്നാന്റെ സുവിശേഷം യോവാൻ സുവിശേഷം 9 അധ്യായം இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான் ஆர்க்கும் பிரவர்த்திச்சு கூடாத ராத்திரி வரும் നിങ്ങളോട് സംസാരിക്കത്തിൽ അടുത്തത് ആർക്കും ഒരുവനും ക്രിയ ചെയ്യക്കൂടാതെ രാത്രി വരുന്നു ഒരുവനും ക്രിയ ചെയ്യക്കൂടാതെ രാക്കാലം ഇതാ വരുന്നത് ആർക്കും പ്രവർത്തിച്ചു കൂടാത്ത രാത്രി ഇതോ വരപ്പോകുന്നത് ആരും ക്രിയ ചെയ്യ മുടിയാതെ രാക്കാലം യഹൂദനെ പറ്റിയാ പറഞ്ഞത് അവൻ ഇത് യൂദനെ കുറിച്ച് കാഴ്ച കണ്ണ് തുറന്നവന്റെ കാര്യം പറഞ്ഞതിന് ശേഷം യേശു പറഞ്ഞ ആർക്കും പ്രവർത്തിച്ചു കൂടാത്ത രാത്രി ആമൻ കൺ തുറക്കപ്പെട്ടവരുടെ കാര്യത്തെ ചൊല്ലി കർത്തർ ചൊല്ലുകാർ ആരും ക്രിയ ചെയ്യ മുടിയാതെ രാത്രി അപ്പോൾ യഹൂദന് പിടികിട്ടും അപ്പോഴാണ് യൂദൻ പുരിന്തുകൊള്ളുവാൻ ആലയം പണിയും ആലയം കട്ടപ്പെടും വെള്ളക്കുതിരയുടെ
കുതിരയുടെ പുറമോടിയിൽ വെള്ളൈ കുതിരയുടെ സായലിൽ ആലയത്തിനകത്ത് കമ്പ്യൂട്ടർ വെക്കും ആലയത്തിലെ കണിനി വെച്ച് യഹൂദൻ വണങ്ങത്തില്ല യൂദനത വണങ്ങമാട്ട തല വെട്ടി മാറ്റ് തല വെട്ടപ്പെടും പന്നി അടിച്ചറക്ക പന്നി അങ്ങ് അനുവദിക്കപ്പെടും പന്നിയുടെ രക്തം പണ്ട് അന്തിക്കോസ് എപ്പിപ്പാനോസ് ചെയ്തതുപോലെ യഹൂദന്റെ വായിലേക്ക് ഒഴിക്കും അവൻ എപ്പിപ്പാസ് ചെയ്തതുപോലെ പന്നിയുടെ രക്തം യൂദന്മേൽ തളിക്കപ്പെടും അപ്പോൾ അവർ നിലവിളിക്കാൻ തുടങ്ങും അപ്പോൾ അവർ കൂക്കുരലിട ആരംഭിക്കും അതാ എന്റെ യേശു പറഞ്ഞു ആർക്കും പ്രവർത്തിച്ചു കൂടാത്ത രാത്രി അതുതാണ് യേശു சொன்ன யாரும் கிரியே செய்ய முடியாத ராத்திரி வசனத்தின் பொருளா இந்த ராத்திரி நான் பிரஸ்தாவிக்கின்றது வசனத்தின் அர்த்தத்தை இந்த கிரவல சொல்றேன் ஏற்றடால் உனக்கு விடுதலா இதை ஏற்றுக்கொள்ளும் போது உனக்கு விடுதலை இந்த பிரவஜன முழுவ இந்த தீர்க்கதரிசனம் முழுவது அந்த ஒரு சம்பவம் நடக்கும் அப்படி ஒரு சம்பவம் நடக்கும் யூதன் எവിടേக்கு போகா யூதன் எங்கே போவா மலைகளிலே கோடி போகா மலைகளை கோடி போவா அந்த ஒரு கரச்சில் உயர அங்கே ஒரு கூக்குரல் உண்டாகும் சகரியா பிரவஜன சகரியா தீர்க்கதரிசனம் 10வது அத்தியாயம் 10வது அதிகாரம் 12வது அத்தியாயம் 9 10 வாக்கியங்கள் அந்த யூதന്റെ அவஸ்த കാൽവറിയുടെ കൊലക്കളത്തിൽ ഒരു പടയാളി യേശുവിന്റെ വിലാപ്പുറത്ത് കുത്തിയപ്പോൾ അവന്റെ ചങ്കിൽ നിന്ന് രക്തമൊഴുകി കാൽവറി ശിലുവിലെ യേശുവിന്റെ മാർബിൽ ഒരു പടയാളി കുത്തുമ്പോൾ അവരുടെ രക്തവും തണ്ണീരും വന്നത് തീർന്നില്ല അതോട് മുടിയവില്ല അടുത്ത വാക്യം അടുത്ത വസനം ഒരുവൻ തൻ ഒരേ പേരാനവർക്കാക പുലമ്പുകരതു പോലെ ആദ്യ ജാതനെ ചൊല്ലി അവൻ വിലപിക്കും ഓ ഒരേ പേരാനവനുക്കായി പുലമ്പുന്നത് പോലെ പുലമ്പുവാർകൾ പാസ്റ്റർ യേശു പറഞ്ഞ ഒരു കാര്യമുണ്ട് യേശു ചൊന്ന ഒരു കാര്യമുണ്ട് ഞാൻ പിതാവിന്റെ നാമത്തിൽ വന്നു ഞാൻ പിതാവിന്റെ നാമത്തിൽ വന്നിരിക്കുന്നു നിങ്ങൾ എന്നെ കൈക്കൊണ്ടില്ല നിങ്ങൾ എന്നെ കൈക്കൊള്ളവില്ല മറ്റൊരുവൻ സ്വന്തം നാമത്തിൽ വരും ഇന്നൊരുവൻ തന്റെ സ്വന്തം നാമത്തിൽ വരും ആന്റിക്രൈസ്റ്റ് ദൈവാലയത്തിനകത്ത് കമ്പ്യൂട്ടർ അല്ലേലൂയ മൃഗത്തിന്റെ ആ പന്നിയുടെ ഇതും കൊടുക്കുമ്പോൾ ആന്റിക്രിസ്തു ദൈവാലയത്തിലുള്ള കണിനിയെയും പന്നിയെയും അനുമതിക്കുമ്പോൾ യഹൂദൻ നിലവിളിക്കും യൂദൻ കൂക്കുരലിടുവാൻ കുത്തിയവങ്കലേ കവർ തിരിയും കുത്തിയവർകളെ നോക്കി പാർപ്പാണ് 13 ഒന്ന് എടുത്തേരേ തലമുടിയിലിരുന്ന് നഖൻ ടെസ്റ്റ് ചെയ്യും നഖം വരയ്ക്കും പല്ല് ടെസ്റ്റ് ചെയ്യും പല്ല് ചോദിക്കപ്പെടും കിഡ്നി ടെസ്റ്റ് ചെയ്യും കിഡ്നി ചോദിപ്പാങ്ക ഇങ്ക നാഗർകോവിൽ മാർത്താണ്ഡ കന്യാകുമാരി യഥവാ ലാബിന്റെ മുമ്പിൽ കണ്ണുനീർ ടെസ്റ്റ് ചെയ്യുന്നു വല്ലയിടത്തും എഴുതിയിരിക്കുക യഥാത് ഇടത്തില് കണ്ണീർ ചോദിക്കപ്പെടുമെന്ന് എഴുതപ്പെട്ടിരിക്കുന്നതാ അങ്ങനെ ടെസ്റ്റ് ചെയ്യുന്ന ഒരു ലാബുണ്ട് അപ്പടി അതേ ചോദിക്കുന്ന ഒരു ലാബുണ്ട് അതാ സ്വർഗത്തിലെ ദൈവത്തിന്റെ സന്നിധി അതാണ് പരലോക ദേവന്റെ സന്നിധി 24 മണിക്കൂറും വർക്ക് ചെയ്യും 24 മണിക്കൂറും അത് ചെയ്യപ്പെടും 7 ഡേയ്സ് ഓപ്പൺ 7 നാട്കളും തുറന്നിരിക്കും 365 ഡേയ്സ് നോ ബന്ദേ നോ ഹർത്താലേ നോ ലോക്ക്ഡൗൺ 365 നാൾക്കളും അതിർക്ക് എന്ത തടയും കിടയാതെ അതുകൊണ്ടാ പറഞ്ഞ ഇസ്രായേലിന്റെ പരിപാലകൻ അതുകാകവേ താൻ വേദം ചൊല്ലുകരുത് ഇസ്രവേലേ കാക്കരവർ മയങ്ങുന്നില്ല ഉറങ്ങുന്നില്ല ഉറങ്ങുവതുമില്ല തൂങ്ങുവതുമില്ല കണ്ണുനീരിന്റെ മുൻപിൽ ഉറവ തുറക്കുന്നവനാ കണ്ണീർക്ക് മുന്നാലെ ഊറ്റൈ തുറക്കരവർ ഇന്ന് രാത്രി ഭജനം മനസ്സിലാകണം ഇന്ന് ഈ വസനത്തെ പുരിന്തുകൊള്ളുക അബ്രഹാമിന്റെ വീട്ടിൽ നിന്ന് അബ്രഹാമിൻ വീട്ടിലിരുന്ന് ആഗാർ ഇറങ്ങി എന്താ സംഭവിച്ചത് സംഭവിച്ചത് എന്ന മരുഭൂ പ്രയാണത്തിൽ ആമേൻ വനാന്തര യാത്രയിൽ വീട്ടിൽ നിന്ന് കൊടുത്ത വെള്ളം തീർന്നു പോയി വീട്ടിലിരുന്ന് കൊടുത്ത തണ്ണീർ തീർന്നു പോയി കാട്ട് കുഞ്ഞു കിടക്ക പാസ്റ്റർ ആമേൻ വനാന്തരത്തിലെ പിള്ളെ ഇരിക്കുന്നത് അമ്മയ്ക്ക് അറിയാം ചില നിമിഷം കഴിഞ്ഞാൽ കുഞ്ഞു പോകും അമ്മക്ക് തരി കൊഞ്ച നിമിഷം താണ്ടുമ്പോൾ പിള്ളെ മരിക്കും ആഗാർ മുട്ടുമടക്കി കരയാൻ തുടങ്ങി ആഗാർ മുഴങ്കാൽ പടിയിട്ട് അഴാരംഭിച്ചാൽ എന്താ സംഭവിച്ചത് സംഭവിച്ചത് എന്ന മരുഭൂമിയിൽ വെള്ളം കിട്ടുമെന്ന് വല്ലവർക്കും അറിയാമോ ആമേൻ വനാന്തരത്തിലെ തണ്ണീർ കിടക്കുമെന്ന് ആർക്ക് തരും പക്ഷേ ഒരു അമ്മ കരയാൻ തുടങ്ങി എന്നാൽ ഒരു തായ് അഴാരംഭിച്ചാൽ ഒരു കുഞ്ഞിന്റെ നിലവിളി സ്വർഗം കേൾക്കാൻ തുടങ്ങി ഒരു പിള്ളയുടെ അഴുകേ പരലോകത്തെ പേർശബ മരുഭൂമിക്കകത്ത് ആമേൻ അന്ത പേർശബ വനാന്തരത്തിൽ 400 മീറ്റർ താഴെ
கடந்த வெள்ளத்தை 400 மீட்டர் கீழே இருக்கிற தண்ணீரை ஒரு உறவை திறந்து கொடுத்தவனா நான் ஆராதிக்கிற தெய்வம் ஒரு ஊற்றை திறந்து கொடுத்தவர் தான் நாம் ஆராதிக்கிற தெய்வம் இந்த ராத்திரி அவன் அசாத்தியமாயிட்ட ஒரு காரியம் இல்ல இந்த கிரவல் அவரால கூடாத இந்த குடும்பத்தினகத்த பிரார்த்தனை தொடங்கியால் ஓ உன் குடும்பத்திற்குள்ள ஜெபம் ஆரம்பித்தால் இந்த குடும்பத்தினகத்த கண்ணீர் வீணா உன் குடும்பத்துல கண்ணீர் சிந்தப்பட்டா நீ வெளிநாட்டுக்கு போகண்டா நீ வெளிநாட்டுக்கு போக வேண்டாம் நீ சென்னைக்கு போகண்டா சென்னைக்கு போக வேண்டாம் நீ கேரளத்துக்கு போகண்டா நீ கேரளாவுக்கு போக வேண்டாம் இந்த பவனத்தினகத்த உறவை திறந்து வருவா உன் குடும்பத்திற்குள்ள ஒரு ஊற்றை திறந்து தர நான் ஆராதிக்கிற தெய்வம் விசுவாஸ்த நான் ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ளவர் கரம் அடிச்சு கர்த்தருக்கு மகிமை ஆமென் கரங்களை தட்டி எல்லார ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்க பார்க்கலாம் எல்லார் எல்லார் ஹalleluya தேர்னilla அதோடு முடியவில்லை பழைய நேமத்தை மோசா பழையர்பாட்டில் மோசே மோசே எல்லாருக்கும் அறியாமோ மோசே யாருக்கு தெரியும் ஐயோ ஜெனிச்சப்ப கட்டக்களத்தை ஜெனிச்சு வீண மோசா ஆமென் பிறக்கும் போதே கடினமான சூழ்நிலையில பிறந்தவர் அவருடைய முகத்தில் ஒரு டிவைன் கயர் உண்டாயிருந்தது அவருடைய முகத்தில் ஒரு தெய்வீக ஒரு அனுபவம் உண்டாயிருந்தது 40 வருஷம் ஆமென் 40 வருஷம் எவடா பரவோன வட்டாரம் எங்க பார்வோனின் அரண்மனையில் 40 வருஷம் 40 வருஷம் அம்மாயப்பன் ஆடுகளை மாமனாருடைய ஆடுகளை மேய்க்கிறது 100வது வருஷமா ஆ தேஜஸ் சொர்க்கம் வெளிப்படுத்தியது 100வது வருஷத்துல தான் அந்த மகிமையை பிறந்தப்ப அவருடைய முகத்தில் ஒரு டிவைன் கயர் உண்டെങ്കിലും பிறக்கும் போது அவருடைய முகத்தில் இருந்த அந்த தெய்வீக மகிமை ஓ சொர்க்கம் அவனை நோக்கி പറഞ്ഞു மோசே போல ஒரு விசுவாசன் ஆமென் பரலோகம் அவனை பார்த்து சொன்னது என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் மோசே ஜெனிக்கின முன்பு மோசே பிறக்கிறதுக்கு முன்னால் ஆ പിന്നെ അവനെതിരെ പോരാട്ടം അവനെ എതിരായി പോരാട്ടം എബ്രായ കുടിൽ ജലിക്കുന്ന കുഞ്ഞുങ്ങളെ എല്ലാം തട്ടാനായിട്ട് എബ്രായ വീടുകളിലെ പിറക്കുന്ന പിള്ളകളെ കൊലേ ചെയ്യുവേ ആ കുഞ്ഞുങ്ങളെ ആൺ പിള്ളകളെ ആ കാലത്തെ മോശ ജനിച്ചു അന്ത കാലത്തെ മോശയെ പിറന്ന 3 മാസം ഒളിപ്പിച്ചു വെച്ചു പാസ 3 മാസം ഒളിച്ചു വെയ്താർകൾ ആ കുഞ്ഞിനെ എത്ര ഒരു 3 കിലോ അല്ലേ 4 കിലോ വെയിറ്റ് കാണും അന്ത പിള്ളയ്ക്ക് 3 4 കിലോ വെയിറ്റ് ഇരുന്നിരിക്കും അവനെ ഒരു ഞാങ്ങട പെട്ടിക്കകത്ത് അവർക്കുള്ള ഒരു നാണൽ പെട്ടിക്കുള്ള ആരാ ഇപ്പുറത്തേക്കുന്ന മിരിയാം അവൻ ആരെ ഒളിച്ചു പാർക്കുന്നത് മിരിയാം പാസേ കീലും തേച്ച് നിൽക്കിയാ ഉള്ളും പുറമ്പും പിസിനും കീലും പൂശി മനസ്സിലാക്കണം പുരിന്തുകൊള്ളുങ്ക പെട്ടി നൈൽ നദിയിൽ ഒഴുകാൻ തുടങ്ങി പെട്ടി നൈൽ നദിയിലെ പോകാൻ ആരംഭിച്ചു ആര് കരഞ്ഞു അവൻ പിള്ളെ അഴുതത് ആ പാത കഴിഞ്ഞിട്ട് മിരിയാം കരഞ്ഞു അവൻ മിരിയാമും അഴുതിരിപ്പാൽ സ്വർഗ്ഗത്തിലെ ദൈവം പരലോകത്തിൻ ദേവൻ ഒരു 5G ഓൺ ചെയ്തു ഒരു 5G ഓൺ பண்ணിന ഇന്റർനെറ്റ് എവിടെ പോയി ഇന്റർനെറ്റ് എങ്ങ പോനത് പാർവോന്റെ കൊട്ടാരത്തിൽ പാർവോന്റെ വീട്ടിലേക്ക് ആരാ വന്നത് யார் വന്നത് പാർവോന്റെ പുത്രി പാർവോന്റെ കുമാരത്തി ആര് എവിടെ വന്നെ എങ്ങ വന്നാൾ നൈൽ നദി വന്നു നൈൽ നദിക്ക് വന്നാൾ ഇന്ത്യയിലെ പ്രധാനമന്ത്രി ഇന്ത്യയുടെ പ്രഥമ മൻമോഹൻ സിംഗിന്റെ മകള് മൻമോഹൻ സിംഗിന്റെ മകൾ ഇങ്ങ സ്രായംകുടി പുഴയ കുളിക്കാൻ വരുവോ സ്രായംകുളി ആറ്റുക്ക് കുളിക്കാൻ വരുവാണോ നമ്മ തമിഴ്നാട് മുഖ്യമന്ത്രി നമ്മുടെ എടപ്പാടി പളനിസ്വാമി അവൻ തമിഴ്നാട് മുതലമൈച്ചർ എടപ്പാടി പളനിസ്വാമി അദ്ദേഹത്തിന്റെ മകൾ സ്രായംകുടി ആറ്റിൽ കുളിക്കാൻ വരുവോ അവരുടെ പിള്ളകൾ സ്രായംകുളി ആറ്റുക്ക് കുളിക്കാൻ വരുവാങ്ങളോ ഒരു സഹോദരി പുഴപക്കത്തെ കരയാൻ തുടങ്ങിയപ്പോൾ ഒരു സഹോദരി ആറ്റങ്കരയിൽ അഴാരംഭിച്ചപ്പോൾ വാക്തത്വമുള്ളവൻ പെട്ടിക്കകത്ത് കരയാൻ തുടങ്ങിയപ്പോൾ വാക്തത്വമുള്ളവൻ പെട്ടിക്കുള്ളിൽ ഇരുന്ന് അഴാരംഭിച്ചപ്പോൾ അസാധ്യങ്ങളെ സാധ്യമാക്കുന്ന ദൈവം ഓ കൂടാതവകളെ കൂട പണ്ണുകര ദൈവം പാർവോന്റെ കൊട്ടാരത്തിൽ നിന്ന് പാർവോന്റെ അരമനയിലിരുന്നു അവന്റെ പുത്രിയെ അവന്റെ കുമാരത്തിയെ ഓ കുളിക്കടവിൽ അയച്ചെങ്കിൽ ഓ കുളിക്കക്കൂടിയ ഇടത്തിൽ കൊണ്ടുവന്നാർ സർ നിന്റെ വിചാരമല്ല ദൈവത്തിന്റെ വിചാരം ഓ സഹോദരിയെ ഉരുടെ നിലവുകളല്ല ദൈവരുടെ നിലവുകൾ നിന്റെ വഴിയല്ല ദൈവത്തിന്റെ വഴി ഉരുടെ വഴികളല്ല കർത്തരുടെ വഴികൾ ആകാശം ഭൂമിക്കും ഇതെ ഉയർന്നിരിക്കുന്നത് പോലെ വാനത്തിർക്ക് ഭൂമിക്ക് എവിടെ ഉയരമായിരിക്കുന്നു ഇന്ന് രാത്രി പർവ്വതങ്ങൾ മാറും ഓ ഇന്നേക്ക് പർവ്വതങ്ങൾ വിലകി പോകും കുന്നുകൾ നീങ്ങി പോകും ഓ കുന്നുകൾ മാറി പോകും എന്നാൽ ഇന്ന് രാത്രി ഗിലയാതെ ആനാൽ ഇന്ന് കിരവല ഗിലയാതെ അവന്റെ ദയ അവന്റെ ദയ അവരുടെ കൃപയ അവരുടെ കൃപയ നിന്നെ വിട്ട് പോകയില്ല ഉന്നെ വിട്ട് മാറുവതില്ല അടിച്ച കർത്തർക്ക് മഹിമയ എല്ലാ കരങ്ങളെ തട്ടി ആണ്ടവർക്ക് നന്ദി ചൊല്ലുക പാർക്കലാം ഹല്ലേലൂയ ഉറവയെ തുറക്കുവാ ഓ ഊറ്റ ചെറുക്കരവ് നിന്റെ കണ്ണുനീരിന്റെ മുൻപിൽ ഉന്നെ കണ്ണീർക്ക് മുന്നാൽ നിന്റെ തലമുറയ്ക്ക് വേണ്ടി ഉന്നെ പിള്ളകൾക്കാക ഉറവ തുറക്കുവാ ഓ ഊറ്റ ചെറുക്ക കരുത്തുറ്റ ഒരു ദൈവത്തയാ കരുത്തുള്ള ഒരു ദേവനെ നാം ആരാധിക്കുന്നു രാത്രി വചന ചലിക്കുമ്പോൾ തന്നെ ഇന്നേക്ക് വസനത്തെ കേൾക്കുമ്പോഴേ പൈശാചിന്റെ കട്ടുകൾ മാറട്ടെ പിശാചിൻ കട്ടുകൾ മാറട്ടെ ആര് നിനക്കെതിരെ കൽപ്പന എഴുതിയ ഉനക്കെതിരെ അവൻ കട്ടി ഉയർത്തിന അവന്റെ കൊട്ടാരത്തിൽ നിന്ന് രാത്രി വിടുതൽ നടക്കട്ടെ ഓ അവരുടെ അരൺമനയ്ക്കുള്ള ഇന്നേക്ക് വിടുതൽ സംഭവിക്കട്ടെ ആ രണ്ട് ദൈവത്താൽ അസാധ്യമായത് ഒന്നുമില്ല ദേവനാൽ കൂടാതത് ഒന്നുമില്ല ആഗാറിന്റെ പൈതലിന്റെ ജീവിതത്തിൽ ആമേൻ അന്ത പിള്ളയുടെ വാഴ്ക്കയിൽ ഓ മോശക്കുഞ്ഞിന്റെ ജീവിതത്തിൽ മോശ പിള്ളയുടെ വാഴ്ക്കയിൽ ഉറവ തുറക്കുന്ന ദൈവം ഊറ്റൽ തുറന്നു കൊടുത്ത ദേവൻ വേണ്ടി ഉറവ തുറക്കും ഉനക്കാക ഒരു ഊറ്റൈ തുറപ്പ രാത്രി എന്നെ കേൾക്കുന്ന ദൈവം എന്നെ കിരവല എന്നെ ഗവനിക്കുന്ന ദേവ പിള്ളയെ ദൈവാനുകൂലമെങ്കിൽ കർത്തർ നം പക്ഷത്തിൽ ഇരിക്കുമ്പോൾ പ്രതികൂലമാരേ യാർ നമുക്ക് എതിരായി എഴുമ മുടി രാത്രി എന്നെ കിരവല ആരാ കൽപ്പന എഴുതി യാർ കൽപ്പന എഴുതുന്നത് പറവോൻ
வாக்கியங்கள் மூன்று நான்கு வசனங்கள் வாய்ச்சாட்டு மக்களே
அவருடைய பாதங்கள் கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவ மலையின் மேல் நிற்கும். ஒலிவ மலையில் சவுட்டும். அடுத்தது அப்பொழுது ஒலிவ மலை மகா பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும்படி ஒலிவ மலை கிழக்கு படிஞ்சாறாய் வாய்க்காமோளே தன் நடுமயத்திலே கிழக்கு மேற்காய் எதிராய் பிளந்து போம். ரெண்டாய் பிளரும், ரெண்டாய் பிளந்து போகும். பண்டு கன்வென்ஷன் கூட்டத்திலக்க குஞ்சுங்கள் நல்ல அருமையான பாட்டு பாடுவாருங்க. முன்னால கன்வென்ஷன் கூட்டங்கள்ல பிள்ளைகள் நல்ல அருமையான பாடல்களை பாடுவாங்க. ஒலிவ மலை ஒருங்கி கடிஞ்சு ஒலிவ மலை ஆயத்தமா இருக்கிறது. பிராணப்பிரியன் வராராய். ஆமென். பிராணநாதனை, பிராணநாதன் வரப்போகிறார். அங்கே இருக்கிற பாட்டு வல்ல உண்டோ பாஸ்டர்? உண்டு. தமிழ்நாட்டில் உள்ளதினாய் சோத்திரம். ஆமென். ஹாலேலூயா. கேரளத்துல பாட்டெல்லாம் போய், கேரளாவில பாடல் எல்லாம் போய்விட்டது. நான் ஒரு சலத்து கன்வென்ஷன் போய், என் பிள்ளைகளை நான் ஒரு இடத்துக்கு கன்வென்ஷன் போயிருந்தேன். ஜெர்பக்காரன் காலத்தை விட்டு பாடிக்கொண்டிருக்க, மாரில் சாரிடான், மார்பில் சாரிடான். ஆமென். ஒரு வாலிபன் பாடிக்கொண்டே இருக்கிறான், மார்பில் சாய்ந்து நான், மார்பில் சாய்ந்து நான். குற்றம் பறையினல்ல, நான் அவனை குறை சொல்லவில்ல. நான் மைக்கு வெடிச்சிட்டு பறஞ்சேன். நான் மைக்க வாங்கி சொன்னேன், 15 நிமிஷம் கொண்டு நீ மார்பில் சாரிடா, மார்பில் சாரிடா பாடிக்கொண்டிருக்கிய. 15 நிமிஷமா மார்பில் சாய்ந்து நான், மார்பில் சாய்ந்து நான் பாடுகிறான். யார் யார மார்பில் சாரிவன்னு நீ இப்ப பறஞ்சேனோ? யார் யாருக்கு மார்பில் சாயிறதுன்னு நீ இப்ப சொல்லணும். அண்ணம்மா அவராச்சான மார்பில் சாரிவன்னு. அண்ணம்மா அவராச்சானங்க மார்பில் சாருகிறதா? இம்மாதிரி பாட்டுக்காரே ஒன்னும் கேட்டறது. இப்படிப்பட்ட பாட்டுக்காரங்களை ஒன்னும் கேட்ட கூடாது. ஐயோ கொள்ள பாடுகிறது போல எனக்கு அவனுடைய திரும்பி பாடல்காரன் நடந்திருக்கிறதுல கன்னியாகுமரி ரெண்டு பேரை விளிக்க, அவட எத்தனை பேர் கூடும்?
அவன் ஒரு இடத்துக்கு கூட்டத்துக்கு கூப்பிட்டார் எரிகோ கோட்டையை சுற்றி பார்க்க ஆள் அனுப்பினது போல அந்த சபையில எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியும் சக்கரம் வந்து தடையும் அங்க எப்படி காணிக்க கிடைக்கும் பின்ன ரெண்டாவது தவசம் அல்ல இது அந்த பாஸ்டர் நான் வரேன்னு வரேன் அதெல்லாம் திருப்தியா பட்டா திரும்ப கூப்பிட்டு சொல்லுவாங்க ஆ பாஸ்டர் எனக்கு நேரம் இருக்கிறது வருகிறேன் கேரளத்துல முடுக்கள்ளமார சோத்திரம் ஆமன் இது போல அநேக திருடர்கள் உண்டு எவமார களிக்காவில இப்பறத்தோட்டு கேட்டே இருக்கிறது இவங்க யாரும் இப்படிப்பட்டவங்களை களிக்காவிலுக்கு இந்த பக்கம் விடக்கூடாது வலிய ஊழியக்காரனை கிட்டியில நீங்கட சபை பத்து பேரை உள்ள கண்ணீரோட பிரார்த்தி விடுதலை அவட நடக்கும் ஆமன் பெரிய ஊழியக்காரில கிடைக்கவில்லை என்றாலும் கண்ணீரோடு செபிக்கும் போது விடுதலை சம்பவிக்கும் அதுகொண்டு இந்த ராத்திரி பரையின்றது கேட்கணும் ஆகவே இன்றைக்கு இரவுல சொல்லுகிறத கேளுங்க அருமையான பாடல்கள் ஆதிம காலத்து தெய்வ சபையை பாடிட்டுண்டு நல்ல பாடல்கள் ஆதி நாட்கள்ல சபைகள் பாடினது சுதியத்தை கச்சனாம் ஆமென் பரிசுத்தத்தை நிறைவு செய்வோம் கர்த்தர் தன் கம்பீரநாத கர்த்தர் தாமே காலத்தோடு என்ற பிரியன் வானில் வராரா என் நேசர் வானில் வர போகிறார் என் பிரிய இரட்சகன் இயேசு ராஜன் என்னக்கேள்ள நல்ல பாட்டெல்லாம்ரோ ஆமென் என் பிரிய இரட்சகன் என்று சொல்லக்கூடிய என்ன அழகான பாடல்கள் இந்த டிவிக்கு இந்த குறைய விலக்கி வெடிச்சுட்டு வந்தானே ஸ்டேஜ் கேட்டி ஆமென் இன்றைக்கு சில விலக்கி வாங்க நாட்கள் எல்லாம் ஸ்டேஜ்ல ஏத்தி அவ மந்தங்களே பரிசுத்தாத்மா வரதுள்ள அவன் வந்தாதான் பரிசுத்தாவி வரும் போல ஐயோ நம்மட கேரளத்தை பாடுற பாட்டுக்காரன் ஜில்லற கொடுக்க எவன ஃளைட் டிக்கெட்டும் கொடுக்கும் ஆமென் கேரளாவல பாட வேண்டும் என்று சொன்னால் பணமும் கொடுத்து ஃளைட் டிக்கெட்டும் கொடுக்க வேண்டும் எவன எல்லாம் தெய்வம் ஒதுக்கும் கர்த்தர் அவர்களை எல்லாம் மாற்ற போகிறார் கண்டில்ல கர்த்தா அறிஞ்சோண்டா குஞ்ச இது வந்தது கர்த்தர் அறிந்து கொண்டு தான் இது வந்தது இப்ப ஊளியம் செய்து நின்னுட்ட ஸ்டேஜ் வந்து வர இன்னல ராத்திரி நான் அமெரிக்கையில ஃளைட் ஏறி கன்வென்ஷன் வேண்டி வந்தேன் ஆமென் சிலவங்க சொல்வாங்க நான் இந்த கூட்டத்துக்கு வேண்டி நேத்துக்கு இரவுல தான் ஃளைட்ல இருந்து அமெரிக்கால இங்க வந்து இறங்கறேன் எல்லாரே கர்த்தா ஒதுக்கி எல்லாரே கர்த்தர் ஒதுக்கி விட்டா அமெரிக்கால எங்க போண்டா இனி அமெரிக்கால ஒண்ணும் போக வேண்டாம் இந்த காரியம் தேர்ந்த ஜோ பைடன் அவனே ஒண்ணும் அவட கேட்டியல ஆமென் அவளே அரபு நாடுகளிலேயும் யாரே ஏற்றுகிறது இல்ல கனடால போண்டா கனடாவுக்கும் போக வேண்டாம் கனடா பிரதானமந்திரி இன்னல പറഞ്ഞിരിക്കുന്നു இந்தியக்காரியோட വലിയ அடுப்பம் வேண்டாம்னு ஆமென் கனடா பிரதமர் சொல்லி இருக்கார் இந்தியர்களோட தொடர்பு குறைக்க வேண்டும் என்று கர்ஷகர சமரத்தை மோடி ஒன்னு சகரிக்கின்றல அதுகொண்டு சிறு அகல நிக்க ஆமென் விவசாயிகளுக்கு மோடி உதவி செய்யவில்லை அதனால அவங்களை கொஞ்சம் தள்ளி நிறுத்துவோம் அரபு ராஜ்யத்தில இருந்து போன் வந்த கத்தரை ஒரு சிறப்பக்காரன் பரது பாசம் 4 மாசம் சம்பளம் கிட்டியன்னு ஆமென் அரபி நாட்டில இருந்து ஒருவர் சொல்லுகிற பாசம் சம்பளம் வாங்கி 4 மாசம் ஓட்டம் போண்ட கேரளத்துல பாசம் ஏனி அங்க உள்ளவங்க அங்கேயும் போக வேண்டாம் நீ ரப்பரை நோக்கி பிரார்த்திச்சு கொண்டிருந்தா மதி சோத்திரம் தீரா போ பார்த்து ஜோம் பண்ணி கொண்டிருந்தா போதும் நின்ன எல்லாம் கர்த்தா ஒதுக்க உன எல்லாம் கர்த்தர் ஒதுக்க போக அருமையான வேலைக்கு கர்த்தா விளிச்சிட்டு ஒரு நல்ல ஊழியத்திற்கு கர்த்தர் அழைத்து பணம் நோக்கி ஸ்டேஜ் நோக்கி பணம் பார்த்து மேடை பார்த்து டெலிவிஷன் நோக்கி டிவி பார்த்து எல்லாம் நோக்கி பணம் அடிச்சு மாட்டுன பாஸ்டர்மாரே எல்லாம் பார்த்து பணம் திருடுகிற போதகர்கள் ஆத்யன் நீ மானசாந்தரப்படு விசுவாசி மானசாந்தரப்படுதே முன்ப முதலாவது விசுவாசிக்கு முன்னால நீங்கள் நான் பணந்திரமங்கள் அதുകൊണ്ട് நான் பரன் அவசான தேவசை வச்சிர நல்லது போல கொடுத்தே பற்றதுள்ள ஆகவே தான் நான் சொன்னது போல கடைசி நாள்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் பேச வேண்டும் இந்த ராத்திரி இன்னைக்கு இரவுல யுத்த திவசத்தில் வீரனே போல யுத்த நாளில வீரனே போல யெகோவா தன்ட மக்களோட நிலவிளி கேட்டு ஓ கர்த்தர் தன்ட பிள்ளைகளே குக்குறலை கேட்டு அவنده கால் ஒலிவமலையில் சவுட்டு அவருடைய கால்கள் ஒலிவமலை மிதிக்கு ஒலிவமலை பல கிழக்கு படிஞ்சாராய் இரண்டாயி பிளறு ஓ ஒலிவமலை கிழக்கு மேற்காய் இரண்டாக பிளந்து போகும் எந்துகொண்டு பாஸ்டர் சஜு ஜாதன் ஒருது പറയുന്നു ஏன் பாஸ்டர் சஜு ஜாதன் ஒருது சொல்றாரு 2009 ஒலிவமலையில் நல்ல ஒரு ஹோட்டல் உண்டு ஒலிவமலையில நல்ல ஒரு ஹோட்டல் உண்டு சரித்திரம் கேக்கணும் பேர் 7 ஸ்டார் ஆமென் 7 ஸ்டார் ஹோட்டல் உண்டு ஒரு ஸ்டார் ஹோட்டல் 2009 பாஸ்டர் 2009 அமெரிக்கையில ஏற்றோம் இல்ல ஹோட்டல் சங்கல ஹில்டன் இன்டர்நேஷனல் ஆமென் அமெரிக்காவுல ஒரு பெரிய நிறுவனமான ஹில்டன் இன்டர்நேஷனல் $20 லட்சம் $20 லட்சம் செலவு பண்ணி பிரான்ஸ் சேர்ந்து பிரான்ஸோட சேர்த்து ஒலிவமலையில் ஒலிவமலையில் ஒரு ரிசார்ட் பணியான் ஒரு ரிசார்ட் கட்டும்படி வந்து அவங்க வந்தாங்க இந்த ஸ்ராயங்குடி கட்டடம் வைக்கிறது போல கன்னியாகுமரி வைக்கிறது ஸ்ராயங்குடியில வைக்கிறது போல எல்லாம் கன்னியாகுமரியில கட்டடம் வைக்கிறது வலிய பில்டிங் வந்து கழிஞ்சால் பைலிங் பூமியோட அடி பைலிங் அங்க ஒரு பெரிய கட்டடம் கட்ட பூமிக்குள்ள பைலிங் பண்ண வேண்டும் தொலை பொண்ணு மக்களே தேவ பிள்ளைகளே அதின் கால்க்ரோ கன்சல்டிங் இன்ஜினியரிங் அதுடைய அந்த கன்சல்டிங் இன்ஜினியரிங் அவர் பைல் செய்தப்போ கண்ட காட்சி அவர் பைல் பண்ணி சோதித்த போது ஒலிவமலை இப்படி அடிவாரம் பிளர்ந்து ஒலிவமலைக்கு உள்ளே இப்பவே ரெண்டு கீரல் இருக்கிறது உடனே அவர் பறஞ்சு உடனே அவங்க சொன்னாங்க ஹில்டனோட பறஞ்சு ஹில்டன் இடத்துல சொன்னாங்க இஸ்ரேல்ல இந்த பைசா வெடிச்சோளா இஸ்ரேல்ல இருந்து பணத்தை வாங்கி விடுங்க இந்த ஹோட்டல் பணி ஒன்னும் நடக்கத்தில்ல இங்க ஹோட்டல் கட்ட முடியாது இன்னைக்கு 2500 கொல்லம் முன்ப இன்னில இருந்து 2500 ஆண்டுகளுக்கு முன்பு சகரியா பிரபஜனம் எழுதி வச்ச பிரபஜனத்தின் நிவர்த்தி சகரியா தீர்க்கதரிசனத்துல எழுதப்பட்ட ஒலிவமலையின் அடிபாகம் இப்படியே பிளர்ந்தங்கில் ஒலிவமலையின் அடிபகுதி இப்பவே கீறி இருக்கிறது கோவிட்ன்ற பரிசமாப்தியில் இந்த கோவிடுடைய சமீபத்தில் யூதன் மடங்கி வரும்போ யூதன் திரும்பி வரும்போ அவன் ஒரு ஆலயம் பணியும்போ அவன் அங்கே ஒரு ஆலயம் கட்டும்போ தானியேல் தீர்க்கதரிசி பிரகாரம் எழுதிய கம்ப்யூட்டர் அவட வரும்போ தானியேல் சொன்னது போல கணினிகள் வரும்போ வணங்காத கம்ப்யூட்டர்ன்ற பம்பில் யூதனை வெட்டி கொல்லும்போ வணங்காத கம்ப்யூட்டருக்கு முன்னால யூதன் கொலை செய்யப்படும்போது இதெல்லாம் பன்னி அடிச்சறக்கி அதின் ரத்தம் வாயில் கேட்டும்போ பன்னியை அனுமதித்து அதனுடைய ரத்தம் தெளிக்கப்படும் போது அந்நாளில் மலைகளிலே ஓடி போகுந்த யூத மலைகளுக்கு ஓடி போகிற யூதன் கொத்தியவங்களுக்கு நோக்கி நிலவிளிக்கும்போ அவர்கள் குத்தினவர்களை நோக்கி பார்த்து அவன்ட ரட்சைக்கு வேண்டி அவருடைய
രക്ഷിപ്പുകാക എൻ്റെ കർത്താവ് എൻ്റെ കർത്തർ ഒലിവമലയിൽ ഒലിവമലയിൻമേൽ അവൻ്റെ കാൽ ചവിട്ടുമ്പോൾ അവിടെ കാൽ പടുമ്പോൾ അത് പിളരുമ്പോൾ അത് പിളക്കപ്പെടും ഇപ്പോൾ തന്നെ അത് പിളർന്നു തുടങ്ങിയെങ്കിൽ ഇപ്പോഴേ അത് പിളക്ക ഈ പ്രവചനം കണ്ട തലമുറയോട് ഇപ്പോ ഇന്ത ദീർഘദർശന നേരവേരുകര തലമുറയോട് പ്രസംഗകൻ മാറ് പ്രസംഗങ്ങൾ മാറിപ്പോ പ്രവാചകൻ വീട് ദീർഘദർശി വിളലോ ഉപദേശം പട്ടുപോക ഉപദേശം വിഴുന്നു വിടലോ എന്നാൽ ഈ കർത്ത പുസ്തകത്തിന്റെ ആനാൽ ഇന്ത വേദ പുസ്തകത്തിൽ വള്ളിക്കോ പുള്ളിക്കോ മാറ്റമില്ല ഒരു എഴുത്തുക്കും പുള്ളിക്കും മാറ്റമില്ല ഇല്ലയാതേ ഗീലിയാദ് സഭയെ കാല സമീപമായി കാലം സമീപമായി ദൈവരാജ്യം സമീപിച്ചു ദൈവരാജ്യം സമീപം മാനസാന്തരപ്പെട്ട് മനം തിരുമ്പ് സുവിശേഷത്തിലേക്ക് മടങ്ങി വാ സുവിശേഷത്തിലേക്ക് തിരുമ്പി വാ നമ്മുടെ നാഥൻ വരാറാ നമ്മുടെ നേശർ വരപ്പോകരാ രണ്ടാലയം രണ്ട് ആലയങ്ങൾ ഒരേ സമയം ഭൂമിയിൽ ഉണ്ടാകത്തില്ല ഒരേ നേരം ഭൂമിയിൽ ഇരിക്ക മുടിയാതെ ഇന്ന് രാവിലെ അത് പറഞ്ഞില്ലേ എന്റെ കാലയിലെ ചൊന്നത് പോലെ സമാഗമന കൂടാരം പോയി ആശ്രയിപ്പ് കൂടാരം പോയി തീർന്നില്ല അതോട് മുടിയല്ല ശലോമോന്റെ ആലയം പോയി സാലമോൻ ആലയം പോന്നത് അടുത്തത് കോരസിന്റെ ആലയം അടുത്ത കോരേസ് മൂലമായി കട്ടപ്പെട്ടത് ഹെരോദാവിന്റെ ആലയം പോയി ഹെരോദ് ഉദവിനാൽ കട്ടപ്പെട്ടതും പോയി ഭൂമിയിൽ ഒരു ആലയമുണ്ട് ഇന്നേക്ക് ഭൂമിയിൽ ഒരു ആലയമുണ്ട് സിഎസ്ഐയാണോ സിഎസ്ഐയാ പെന്തിക്കോസാണോ അല്ലാതെ പെന്തിക്കോസ് സഭയാ ബ്രദറാണോ അല്ലാതെ ബ്രദറാണോ ഇവാഞ്ചലിക്കലാണോ അല്ലാതെ ഇവാഞ്ചലിക്കല അതൊന്നുമല്ല അത് ഒന്നുമല്ല പെന്തക്കോസ് പെരുന്നാളിൽ പെന്തക്കോസ്തേ നാളിൽ ഉയരത്തിൽ നിന്ന് ഉയരത്തിലിരുന്ന് താഴേക്ക് ഇറങ്ങി വന്ന കീഴെ ഇറങ്ങി വന്ന് പരിശുദ്ധാത്മാവിനാൽ ആരംഭിക്കപ്പെട്ട പരിശുദ്ധാവിനാൽ ആരംഭിക്കപ്പെട്ട സഭയാം ദേവാലയ സഭയാം ദേവാലയ ഇന്ന് രാത്രി ഗിലയാദ് കൺവെൻഷന്റെ മുടിവാണ് ചങ്കിൽ നിന്ന് സിന്ധി വന്ന രക്തത്താൽ കഴുകൽ പ്രാപിച്ച് കഴുവപ്പെട്ട് പരിശുദ്ധാത്മ സ്നാനം പ്രാപിച്ച ദൈവമക്കൾ പരിശുദ്ധാവി നിറയപ്പെട്ട ദൈവമക്കൾ പോകാറായി ഓ അവർ വരപ്പോകരാ ശവപ്പെട്ടിക്കകത്ത് കയറാതെ ശവപ്പെട്ടിക്കുള്ള പോകാമല്ലേ വായിക്കുന്നവൻ ഭാഗ്യവാൻ വാസിക്കുന്നവൻ ഭാഗ്യവാൻ വായിച്ച് കേൾപ്പിക്കുന്നവൻ ഭാഗ്യവാൻ വാസിച്ച് കേൾക്ക വയ്ക്കുന്നവൻ ഭാഗ്യവാൻ സമയം അടുത്തിരിക്കുന്നു കാലം സമീപമായിരിക്കുന്നു ടൈം ഈസ് കം നൗ ആമേൻ നേരം സമീപമായിരിക്കുന്നു ബ്രദർ സിസ്റ്റർ ഇന്ന് രാത്രി ഇതെല്ലാം കണ്ണുകൊണ്ട് കണ്ടു സഹോദര സഹോദരികളെ ഇതെല്ലാം കണ്ണുകളാൽ കാണമുണ്ട് വചനത്തിന്റെ പൊരുളുകൾ മനസ്സിലായി വസനത്തിൻ മർമ്മങ്ങൾ പുതിയ മുടികളിൽ ഇന്ന് രാത്രി നീ ഒരുങ്ങിയിട്ടുണ്ടോ ഇന്ന് കിരവില നീ ആയത്തമായിരിക്കറായോ രണ്ടാലയം രണ്ടാലയം ഒരിക്കലും ഭൂമി കാണത്തില്ല രണ്ടാലയം ഒരേ നേരത്തിൽ ഭൂമിയിൽ ഇരിപ്പതില്ല യഹൂദന്റെ ആലയം വരുന്നതിന് മുമ്പ് യൂദനുടെ ആലയം വരുന്നതിനു മുന്നേ പരിശുദ്ധാത്മാവിനാൽ ആരംഭിച്ച പരിശുദ്ധാവിനാൽ ആരംഭിച്ച സഭയാം ദേവാലയം സഭയാം ദേവാലയം മധ്യാകാശത്തിൽ മധ്യവാനത്തിൽ ഇതാ അവൻ വരുന്നു ഇതോ അവർ വരുകരാ മേഘാരൂഢനായി വരുന്നു അവർ മേഘങ്ങൾ മേലെ വരുകരാ ഏത് കണ്ണും അവനെ കാണും എല്ലാ കണ്ണുകളും അവരെ കാണും അവനെ കുത്തി തുളച്ചവരും അവനെ കാണും അവനെ കുത്തി അവരെ കുത്തിനവർകളും അവരെ പാർപ്പാറും ഭൂമിയിലെ സകല ഗോത്രങ്ങളും ഭൂമിയിൽ സകല ഗോത്രങ്ങളും അവനെ ചൊല്ലി വിലപിക്കും അവരെ ചൊല്ലി പുലമ്പുവാറുകൾ ഉലക രാജ്യങ്ങളിൽ ഞങ്ങളെ കാണുന്ന പ്രിയ കുഞ്ഞുങ്ങളെ ഉലക രാജ്യങ്ങളിൽ നിങ്ങളെ പാർക്കുന്ന ദേവപിള്ളികളെ ഞങ്ങൾ നെഞ്ചുകേറി പ്രസംഗിക്കുന്ന ഞങ്ങൾ നെഞ്ചി പിളന്ന് പ്രസംഗിക്കുന്നത് എന്ന് സഭയെ വളർത്താനല്ല സഭയെ വളർത്താനല്ല ഈ സത്യ വചനം കേട്ട് നീ ഇന്ന് രാത്രി യേശുവിലേക്ക് മടങ്ങി വാ ഇന്ന് സത്യ വചനത്തെ കേട്ട് നീ യേശുവിക്കുള്ള തിരുമ്പി വാ തുർക്കി കണ്ടില്ലേ തുർക്കി പാത്തിങ്ങളെ ഇസ്രായേൽ പാർത്തില്ലേ ഇസ്രായേലിലെ പാർത്തിങ്ങളെ സിറിയ പാർത്തില്ലേ ആമേൻ സിറിയാവങ്ങളെ പാർത്തിങ്ങളെ അതുകൊണ്ടാണ് നേരത്തെ രാത്രി ഞാൻ പറഞ്ഞത് ആഗമേത നേരത്തേക്ക് ചൊന്നത് ബൈബിൾ പ്രവചനങ്ങൾ മുഴുവൻ കാണുന്ന തലമുറയായത് നമ്മുടെ സന്തതി വേദത്തിൻ ദീർഘദർശനങ്ങൾ മുഴുവതും നിറവേറുകരുത് പാർക്കുന്ന സന്തതി ഇത് മുദ്രയിടാൻ കാലമായി പാസ്റ്റർ ഇത് മുദ്രയിപ്പോട കാലം വന്നിരിക്കുന്നത് അപ്പത്തിനായുള്ള വിശപ്പല്ല അപ്പത്തിനായുള്ള പസിയല്ല വിശപ്പിന് വെള്ളത്തിനായിട്ടുള്ള ദാഹമല്ല കണ്ണീർക്കാണ ദാഹവുമല്ല അവന്റെ വചനം കിട്ടാത്തൊരു കാലം വരാൻ പോകും അവിടെ വസനം കിടക്കാതെ പഞ്ചകാലം വരും ഒരുങ്ങിയിട്ടുണ്ടോ നീ ആയത്തമാ സഹോദര സഹോദരനെ ഫൈനൽ കാളിംഗ് ഓ ഇതുവരെക്ക് കടൈസി അഴൈപ്പ് എയർപോർട്ടിൽ പോകുമ്പോൾ ഇമിഗ്രേഷൻ ചെക്കിംഗ് എയർപോർട്ട് പോകുമ്പോൾ ഇമിഗ്രേഷൻ ചെക്ക് പണിങ്ങരത് പോലെ ചെക്കിംഗിൽ അവർ പറയ എല്ലാ ചെക്കിംഗുകളും തീരാൻ പോവാ ആമേൻ അടുത്ത എല്ലാം മുടിയ പോകുന്ന നേരം വരെ ഗിലയാദ് 2020 കൺവെൻഷന്റെ ആത്മീയ ജീവിതത്തിലെ ഫൈനൽ കാളിംഗ് ഗിലയാദ് 2020 കൺവെൻഷന്റെ ആവിക്കുരി ജീവിതത്തിലെ ഒരു കടൈസി അഴൈപ്പ് വെളിപാടിൽ കടുതമായി വെളുത്ത കുതിര എഴുന്നേറ്റ് വരാൻ പോകുന്നു വെളിപാടത്തിലെ ചൊല്ലപ്പെട്ട അന്ത കുതിര എളുമി വരെ പോകുന്നു അതിനു മുമ്പ് സഭ എടുക്കപ്പെടും അതിനു മുന്നാൽ സഭ എടുക്കപ്പെടും തുർക്കിയിലെ ഏകാധിപതി വന്നു കഴിഞ്ഞു തുർക്കിയിലെ സർവാധികാരി വന്നിരിക്കുന്നു ആന്റിക്രൈസ്റ്റിന്റെ പടയാളി കളിക്കവള വന്നു കഴിഞ്ഞു ആന്റിക്രിസ്തുവിന്റെ പടയാളികൾ കളിക്കവള വരയ്ക്കും വന്നിരിക്കുന്നു ഇന്ന് രാത്രി നീ ഒരുങ്ങിയിട്ടുണ്ടോ ഇന്ന് കിരവില നിങ്ങൾ ആയത്തമോ ഇന്ന് രാത്രി കാറ്റടിക്കുന്നു ഇന്നേക്ക് കാറ്റ് വീശുകരതാ എത്ര കാറ്റ് എത്ര കാറ്റ് റീത്ത റീത്ത പുയൽ കത്രീന കത്രീന പുയൽ വിൽമ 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 പുയൽ ആർവി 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 പുയൽ ഓർമ ഓർബ പുയൽ മാത്യു മാത്യു
Matthew Puyel. Florence. I mean Florence. Florence. അമേരിക്ക കുറെ കാറ്റടിച്ചു. പെങ്കൊച്ചങ്ങളുടെ പേരായിരുന്നു റീത്ത, കത്തറീന, വിൽമ, ഹാർവി, ഓർമ്മ. അപ്പൊ അമേരിക്കക്കാർക്ക് ഒരു ദുഃഖ, സഹോദരന്മാരെ പേരിൽ അങ്ങ് ആ കാറ്റിന് പേര് മാറ്റി മാത്യു, ഫ്ലോറൻസ്, ലോറൻസ്, ഇഷ്ടം പോലെ ആക്കി. സ്തോത്രം. പെൺകളുടെ പേരിൽ മട്ടുമേ കാറ്റുക്ക് പേരുന്നതിനാൽ ആൺകൾക്ക് ഒരു വരത്തു, അതിനാലാണ് ആൺകൾക്ക് പേരും ശരി പോടുവോ. കേരളത്തിലെ തമിഴ്നാട്ടിൽ, കേരളാവിലെ തമിഴ്നാട്ടിലെ. ഓക്കേ, ആമേൻ. ഓകി ഓക്കേ. മേഘനു, ആമേൻ. മേഘനു. സാഗർ, സാഗർ. ഇപ്പൊ അടിച്ച നിവാർ, ഇപ്പൊ അടിത്ത നിവാർ. അടുത്തത് ബുറേവി, അടുത്ത് ബുറേവി. എന്താ കാര്യം? ഇതെല്ലാം കാരണം എന്താണ്? സയൻസ്, സയൻസ്. വായിക്കാം, വാസിക്കലാം. സങ്കീർത്തനം, സംഗീതം. രണ്ട് വാക്യം കൂടെ വായിക്കുമ്പോൾ നിർത്തം. രണ്ട് വസനം കൂടെ വാസിച്ച് മുടിക്ക പോകുന്നത്. വായിച്ചാൽ മാളെ. സങ്കീർത്തനം 104:3-4. 104-ാമത് സംഗീതം, 3-4 വസനം. സങ്കീർത്തനം 104:3-4. 104-ാമത് സംഗീതം, 3-4 വസനം. വായിച്ചാട്ട് മോളെ. തമതു മേൽ വീടുകളെ തണ്ണീർകളാൽ മച്ചുപാവി, മേഘങ്ങളെ തമതു രഥമാക്കി, കാറ്റിനുടേ സെട്ടികളിന്മേൽ സെല്ലുകാർ. മേഘങ്ങളെ തേരാക്കി അവൻ തന്റെ മാളികകളെ വെള്ളങ്ങളുടെ തുലാമത്തിൽ നിർത്തുന്നു. മേഘങ്ങളെ തേരാക്കി അവൻ കാറ്റിൻ ചിറകിൽ സഞ്ചരിക്കുന്നു. തമത് മേൽവീടുകളെ തണ്ണീരുകളാൽ മച്ചുപാവി, മേഘങ്ങളെ തമക്ക് രഥമാക്കി, കാറ്റിനുടേ സെട്ടുകളിന്മേൽ ചെല്ലുകാർ. ശ്രദ്ധയോടെ ഇരിക്കണേ, ഗമനമായിരുങ്ങ. സയൻസിലേക്ക് പോവുക, വിജ്ഞാനത്തിന് നേരായി പോകുന്നു. മഴ എങ്ങനെ പെയ്യും? മഴ എപ്പടി പെയ്യും? കാറ്റ് എങ്ങനെ അടിക്കും? കാറ്റ് എപ്പടി അടിക്കും? സൂര്യൻ ഭൂമി, സൂര്യൻ ഭൂമി 15 കോടി കിലോമീറ്റർ, 15 കോടി കിലോമീറ്റർ ദൂരം. 15 കോടി കിലോമീറ്റർ, 15 കോടി കിലോമീറ്റർ. ഏകദേശം 10,00,000 മൈല്, 15 കോടി കിലോമീറ്റർ. ആമേൻ. 10,00,000 മൈൽ, 15 ലക്ഷം കിലോമീറ്റർ. സൂര്യനകത്ത് 3 ഘടകമുണ്ട്. സൂര്യനിലെ 3 കാര്യങ്ങളുണ്ട്. 1 പ്രോട്ടോസ്ഫിയർ, ഉണ്ട് പ്രോട്ടോസ്ഫിയർ. 2 ക്രോമോസ്ഫിയർ, രണ്ട് ക്രോമോസ്ഫിയർ. 3 കൊറോണ, 3 കൊറോള. കൊറോണ കത്തുന്നതിന്റെ ചൂടാ ഇവിടെ അടിക്കുന്നത്. അത് എരികതിനുടേ വെപ്പം തന്നെ നമുക്ക് കിടക്കരുത്. അത് കന്യാകുമാരി കടലിലടിക്കും. അത് കന്യാകുമാരി കടലിലടിക്കും. വെള്ളം തിളപ്പിക്കുന്നത് പോലെ, തണ്ണീരെ കൊതിക്ക വെക്കുന്നത് പോലെ നീരാവി മേളിലോട്ട് കയറിപ്പോകും. നീരാവി മേലെ പോകരുത്. നീരാവി മേളിലോട്ട് കയറുമ്പോൾ, നീരാവി മേലെ പോകുമ്പോൾ മേഘപാളിയായി രൂപപ്പെടും. മേഘങ്ങളായി അത് ഉരുവാകരുത്. ഒന്നാമത്തെ മേഘം, രണ്ടാമത്തെ മേഘം. ആ മേഘത്തിന്റെ പേരാ? അന്ത മേഘത്തിന്റെ പേര് നിംബസ്. നിംബസ്. ആ ഒന്നാമത്തെ മേഘം നിംബസ്. മുതലാമത് മേഘം നിംബസ്. കറുത്ത മേഘം, ആമേൻ. അത് ഇരുണ്ട മേഘം. അത് കഴിഞ്ഞിട്ട് രണ്ടാമത്തെ മേഘം, ആമേൻ. രണ്ടാമത്തെ മേഘം, അതിന് പിന്നെ ഒന്നാമത്തെ മേഘം നിംബസ്. ഒന്നാമത് മേഘം നിംബസ്. രണ്ടാമത്തെ മേഘം, രണ്ടാമത് മേഘം ആട്ടോ നിംബസ്. ആട്ടോ നിംബസ്. അതുകൊണ്ട് യോബ് പറഞ്ഞു, നീ കാർമേഘത്തെ കണ്ടിട്ടുണ്ടോ? ആകവേ താൻ യോബ് ചൊല്ലുമ്പോൾ നീ കാർമേഘങ്ങളെ പാർത്തിരിക്കോ? മേഘത്തെ കണ്ടിട്ടുണ്ടോ? അവൻ വെള്ളി മേഘങ്ങളെ പാർത്തിരിക്കോ? മേഘം പ്രശ്നമില്ല, കാർമേഘം പ്രശ്നമില്ല, ആട്ടോ നിംബസ് പ്രശ്നമില്ല, ആട്ടോ നിംബസിനാലെ പ്രശ്നമില്ല. മൂന്നാമത്തെ മേഘം, മൂന്നാമത് മേഘം, അതിന് അത് ഒരു വളരെ കുഴപ്പം പിടിച്ചതാ, അത് കൊഞ്ചം പ്രശ്നയാണത്. ആ നിംബസും ആട്ടോ നിംബസും കഴിഞ്ഞാൽ, നിംബസ് ആട്ടോ നിംബസ് കഴിഞ്ഞാൽ മൂന്നാമത്തെ മേഘത്തിന്റെ പേര് സ്ട്രാറ്റസ്. അവൻ മൂന്നാമത് മേഘത്തിന്റെ പേര് സ്ട്രാറ്റസ്. സ്റ്റാറ്റസ് കാണുമ്പോൾ, ഇന്ത് സ്റ്റാറ്റസ് പാർക്കുമ്പോൾ, ഈ കാലാവസ്ഥ നിരീക്ഷണ കേന്ദ്രം വാനില അറിക്കേ മയങ്ങൾ, ചാറ്റൽ മഴ ഉണ്ടാകും. ആമേൻ. ചിന്ന തൂറൽ മഴ ഉണ്ടാകും. അത് കണ്ടിട്ടായി, മേഘത്തിന്റെ അളവ് കണ്ടിട്ടാ കാലാവസ്ഥ പറയുന്ന ചാറ്റൽ മഴ. അന്ത മേഘത്തിന്റെ അളവുകളെ പാർത്തതാൻ വാനിലെ അറിക്കെ കൊടുക്കരുത്. ഒന്ന് നിംബസ്, രണ്ട് ആട്ടോ നിംബസ്, ആട്ടോ നിംബസ്, മൂന്ന് സ്ട്രാറ്റസ്. മൂന്ന് സ്ട്രാറ്റസ്. ഇടി മിന്നൽ കണ്ടിട്ടുള്ള എത്ര പേരുണ്ട് കൈ ഉയർത്താൻ? തണ്ടർ ആൻഡ് ലൈറ്റിനി. ഇടി മിന്നൽ എത്ര പേര് പാർത്തിരിക്കുന്നത്? കൈയെ തൂക്കുക പാക്കലാം. അയ്യോ, കൈ ഉയരുന്നില്ലയോ? ഇടി വരുമ്പോ ചാക്കിനകത്ത് കട്ടിലെ ഇടി ചുരുളുന്ന ആൾക്കാരാ? ഇടി മിന്നൽ കണ്ടിട്ടുണ്ടോ? ഇടി മിന്നൽ പാത്രക്കരം എല്ലാം ഇടിയെ കേട്ടോടനെ ചാക്കുള്ള പോയി കട്ടിലടിയിലെ പാത്രക്കരവാങ്ങ. സയൻസ് കേട്ടോ? ഇന്നേക്ക് സയൻസ് ഗവനിങ്. നാളേക്ക് ഇത് കിടയാഷയില്ല. ഞങ്ങളുടെ നാട്ടിൽ ഒരു അച്ചായൻ ഉണ്ടായിരുന്നു, അവറാച്ചായൻ. ഞങ്ങൾ ഊരിൽ അവറാച്ചായൻ ഒരു അച്ചായൻ ഉണ്ട്. അച്ചായൻ പ്രമാണം എഴുതി, പക്ഷേ പിള്ളേർക്ക് ഈ വസ്തു തിരിച്ചു കൊടുത്തില്ല. അവരെ പത്രത്തെല്ലാം പതിത്തു വെച്ചിരുന്നാർ, ആ പിള്ളേകൾക്ക് വസ്തുക്കളെ പങ്കുവയ്ക്കവില്ല. കയ്യാലിട്ടില്ല. അച്ചായ മരിച്ചപ്പം, അവർ മരിച്ചു പോന പോലെ ഒരു 3 മാസം കഴിഞ്ഞപ്പം, ഒരു 3 മാസം താണ്ടി, ഒരു ജോയ് മോനും, ഒരു ജോയ് മോനും, ജോസ് മോനും, ഒരു ജോസ് മോനും, അവർ രണ്ടുപേരൂടെ, അവർ രണ്ടുപേരും കയ്യാല കോരാൻ പോയി. അമ്മേന എന്താ കത്താളെ എടുക്ക പോന. അപ്പം വരപ്പ് കെട്ട പോന. വരമ്പ് പിടിക്കാൻ പോയി. വരമ്പ് പിടിക്കാൻ പോയപ്പം ജോസ് പറഞ്ഞു, ഇത് എന്റെ അപ്പൻ തന്ന ഓഹരിയ. അപ്പൊ ജോസ് ചൊല്ലുകാ, ഇത് എങ്ക അപ്പ അപ്പ നമ്മ അപ്പ നമ്മ എനക്ക് തന്നത്. ജോയ് പറഞ്ഞു, ഇത് എന്റെ അപ്പ തന്ന ഓഹരിയ. അപ്പൊ ജോയ് ചൊല്ലുകാ, ഏ അപ്പ എനക്ക് തന്നത്. രണ്ടുപേരും മൺമട്ടിയും കൂടിട്ട് ഭയങ്കര ബഹളം. രണ്ടുപേരും നമ്മാട്ടിയെ വെയ്ത്ത് ഭയങ്കര പ്രശ്നം. നാട്ടുകാരെല്ലാം പറഞ്ഞു, അപ്പച്ചൻ കുറച്ച് അടിച്ചു മാറ്റി, ഇപ്പൊ മക്കള് കിടന്ന് വെട്ടുന്നു. ആമേൻ. ഊരാർ ചൊല്ലാങ്ക, തകപ്പൻ തിരുടി സമ്പാദിത്താൻ പിള്ളേങ്ക മാറി മാറി വെട്ടുകാ. ഈ രണ്ട് മേഘങ്ങൾ വലിയ കുഴപ്പക്കാര്. ഇന്ന് രണ്ട് മേഘങ്ങൾ പെരിയ പ്രശ്നം. അവനാണ് ആട്ടോ നിംബസും സ്റ്റാറ്റസും. ആമേൻ. അവങ്കതാ ആട്ടോ നിംബസും സ്റ്റാറ്റസും. ചില പ്രത്യേക സമയങ്ങളിൽ, ചില കുറിപ്പിട്ട നേരങ്ങളിൽ അവന്മാർ രണ്ട് കൂട്ടിയിടിക്കും.
அவங்க ரெண்டு பேரும் மோதி கொள்வார்கள் ஆ கூட்டி இடிக்கும்போது 17000 டிகிரி சென்டிகிரேடில் வாயுமண்டலம் கத்தும் ஆமென் அப்படி கூட்டி இடிக்கும்போது 17000 சென்டிகிரேடில் அந்த வாயுமண்டலங்கள் எரிய ஆரம்பிக்கும் சின்ன தமிழ் பாஷா சின்ன தமிழ் மொழியில் எலக்ட்ரிக் லைன் கூட்டி அடிக்கும்போது ஸ்பார்க் கண்டுட்டுண்டோ ஆமென் மின் கம்பிகள் எலக்ட்ரிக் லைன் எல்லாம் தட்டும்போது ஸ்பார்க் எரியும் பாத்தீங்களா மின்னல பாஷா யாரும் பேசுகிறது இல்லையே சென்னை டவுன்ல அங்கான போய் பர்ஞ்சிருந்தே காசும் கட்டியான பிளைன் டிக்கெட்டும் கட்டியான இத போய் சென்னை டவுன்ல நின்னு பிரசங்கம் பண்ணிருந்தா நல்ல பணம் கிடைத்திருக்கும் ஸ்டேட்டஸும் ஆட்டோ நிம்பஸோட கூட்டி அடிக்கும்போ ஒரு ஸ்பார்க்கிங் உண்டாகும் ஆட்டோ நிம்பஸும் ஸ்டேட்டஸும் சேர்ந்து மோதி கொள்ளும் போது 17000 டிகிரி ஒரு தீ உண்டாகும் 17000 டிகிரி வாயுமண்டலம் பழுக்கும் 17000 டிகிரிக்கு அந்த வாயுமண்டலம் எரிய ஆரம்பிக்கும் அந்த நேரம் சம்பவிக்கிறதா இடியும் மின்னலும் அந்த நேரம் சம்பவிக்கிறதா இடியும் மின்னலும் இது ஆரா ஜெயிக்கின்றது இத செய்ய வைக்கிறது யார் சொர்க்கத்திலே தெய்வம் பரலோகத்தின் தேவன் அல்லாத தேவமார் அந்தரீட்சத்தை கடந்து கெதையிட்டு அடிக்கின்றதல்ல இடியும் மின்னலும் இல்லாம மேல தேவர்கள் கடந்து கெதை வைத்து அடிக்கிறது இல்ல இது நான் ஒரு சிஎஸ்ஐ பள்ளியில் பிரசங்கிச்சு இத நான் ஒரு சிஎஸ்ஐ ஆலயத்தில் பிரசங்கித்தேன் நான் சொன்ன மேலால் பள்ளி கதினாவடி பொட்டிக்கிறது மேலால் இனி ஆலயத்துல யாரும் படக்கு கொடுத்து சொர்க்கத்துல தெய்வம் ஆரா பரலோகத்துல தேவன் யார் ரெண்டு வாயுமண்டலங்களை கூட்டி இடிச்சு ரெண்டு வாயுமண்டலங்களை மோத வைத்து 17000 டிகிரி சென்டிகிரேட் படிப்பிச்சு 17000 சென்டிகிரேட்ல பழுக்க வைத்து தங்களை கூட்டி இடிக்கா கருத்துள்ள ஒரு தெய்வத்தின அப்படி அவைகளை மோத பண்ண வல்லமை உள்ள தேவனுக்கு நின்ற பள்ளியில 10000 உலுவேட கதினாவடி அந்த கர்த்தாவ பிரசங்கிக்கோ சபையில 10000 வாலா பட்டாசு வெடித்தால் ஆண்டவர் பிரியப்படுவாரோ பள்ளியில் இருக்கிற பின்ன தெய்வ சாநிதியம் கூட வெடிபட்டு இறங்கி போகும் ஆலயத்தில் இருக்கிற தேவ பிரசன்னமே பட்டாசு சவுண்ட்ல போயிடும் அப்பதான் சிஎஸ்ஐல திருமேனிக்கு கத்தியது அப்பதான் பிஷப்புக்கு அது புரிந்தது ஆ பிஷப் என்னோட பண்ணு இதக்க சரியானு பிஷப் கேட்டார் இதெல்லாம் சரிதானா பாஸ்டர் நான் பண்ணு உங்களுக்கு கானாவில கல்யாணம் அறியாவும் நீங்க மரணம் வரதே பரையதோளனு நான் சொன்னா உங்களுக்கு கானா ஒரு கல்யாணோட சம்பவத்தை மட்டும் சாகரத வரைக்கும் சொல்லிட்டே இருங்க சிஎஸ்ஐ உடனே கல்பனை எழுதி சிஎஸ்ஐல உடனே ஒரு சட்டம் போட்டார் பல அம்பலத்திலும் வெடி நடந்து பல இடத்தும் பறிக்காய் இனி பள்ளியில காண வெடிபட்டு சாச்சனும் திருமேனியும் அகத்து போண்டி வரும் ஞான திருமேனி கல்பனை எழுதி கொள்ளாம பண்ணு ஆமென் அவர் உடனே சர்க்குலர் போட்டு விட்டார் அநேக இடத்துல பட்டாசுனால பிரச்சனை இருக்கிறது இனி எந்த ஆலயத்துல இது போடக்கூடாது பள்ளியில படக்கத்தில் ஒன்னும் கர்த்தாவ பிரசாதிக்கிறது ஆலயத்தில் உள்ள பட்டாசுல ஒன்றும் ஆண்டவர் பிரியப்படுவதில்லை என்ன எதில பிரசாதிக்கிறது அப்ப அவர் எதில பிரியப்படுவார் காட்டில் ஒருத்தன் பட்டாசு விட்டுச்சு காட்டில் ஒருவன் பட்டாசு வெடித்தான் அவன் 10 கையுள்ள கம்பி வாதித்திரம் கொண்டு பட்டாசு அடிச்சு அவன் 10 நரம்பு உள்ள அந்த கரங்களினால் அவன் பட்டாசு வெடித்தான் அப்படா சொர்க்கத்தில் தெய்வம் அவனை நாட்டில் ராஜாவாக்கியது அப்போதுதான் கர்த்தர் அவனை நாட்டுக்குள்ள ராஜா வாக்கின இந்த சலாயம் கூடி பள்ளி பெருநாளின் நீ 10000 ரூபாய் வெடி பொட்டிச்சு கழிஞ்சா நின்ற காரியம் போனதல்லாத ஒரு குணமும் கிட்டத்தில்ல ஆமே நீ சலாயம் கூடி கன்வென்ஷன்ல ஒருவேளை பட்டாசு வெடித்தால் உன் பணம் போகுமே தவிர ஒரு பிரயோஜனம் இல்லை அதுகொண்டு சொர்க்கம் பிரசாதிக்கின்றது ஆத்மாவில சத்தியத்திலும் உள்ள ஆராதனையில ஆகவே கர்த்தர் பிரியப்படுகிறது ஆவியோடு உண்மையோடும் உள்ள கர்த்தர் ஆராதிக்கிறார் நாலாவது மேகம் நான்காவது மேகம் ஆ மேகத்தின் பெயர் பிளாண்டோஸ் அந்த மேகத்தினுடைய பெயர் தான் பிளாண்டோஸ் இந்த பிளாண்டோஸ் காணும்படா இந்த பிளாண்டோஸ் பார்க்கும்போது தமிழ்நாடுகார் எழுது தமிழ்நாட்டில் உள்ளவங்க எழுதுவாங்க இடியோடு கூடிய மழை இடியுடன் கூடிய மழை யாரு துணி புறத்திடுறது யாரும் துணி வெளியே போட காய போட வேண்டாம் அது கழிஞ்சிட்டு கடலை போகிறது கடலுக்கு மீன் பிடிக்க போக வேண்டாம் அந்நேரம் ஆகாசத்தின் அளவு நோக்கும் அப்போது வானத்தில் அளவு பார்ப்பாங்க அப்ப இந்த புதிய ஒரு காரியம் வந்துட்டு அப்ப புதிய ஒரு காரியம் வந்திருக்கிறது எல்லோ மஞ்சள் நிறம் எல்லோ எல்லோ அலர்ட் மாங்கோ அலர்ட் பைனாப்பிள் அலர்ட் ரெட் அலர்ட் மோசம்பி அலர்ட் எல்லாம் ஒவ்வொரு எச்சரிக்கைகளுடைய தன்மைகளுக்கு ஏற்றபடி சிவப்பு எச்சரிக்கை வரைக்கும் உள்ள எச்சரிக்கை டெலிவிஷன் காணுன சேச்சு காணத்தில் எல்லோ அலர்ட் வருது ரெட் அலர்ட் வருது ஓரஞ்சு வருது மாங்கோ வருது பைனாப்பிள் வருது இதெல்லாம் எவ்வளோதான் வருது ஆமாம் நிகழ்ச்சி தொலைக்காட்சியில் செய்திகளை பார்க்கிறவர்களுக்கு தெரியும் எல்லோ அலர்ட் ரெட் அலர்ட் வரைக்கும் அநேக அலர்ட் கொடுக்குறாங்க நாலாமத்த மேகம் பிளாண்டோஸ் நான்காவது மேகம் பிளாண்டோஸ் அதனை நோக்கியா எல்லோயும் மாங்கோயும் எல்லாம் கொடுக்கிறது அதை பார்த்து தான் இந்த எல்லோ அலர்ட் ரெட் அலர்ட் எல்லாம் கொடுக்கிறது இந்த நாலு மேகத்தினே சயின்ஸ் அறியாவோ இந்த நான்கு மேகத்தினுடைய விஞ்ஞானத்தை சொல்லி இருக்கிறேன் ஒன்று நிம்பஸ் ஒன்று நிம்பஸ் ரெண்டு ஆட்டோ நிம்பஸ் ரெண்டு ஆட்டோ நிம்பஸ் மூணு சீரஸ் மூன்று சீரஸ் நாலு பிளாண்டோஸ் நான்கு ஸ்ட்ராட்டஸ் அடுத்து பிளாண்டோஸ் பாஷா இது குறை நாளா பிரசங்கிச்சு இப்படி எந்த தலையிலும் வளர இது பிராயம் செல்லுன்னு ஓர்மை குறவா അതുകൊണ്ട് ഇനി നിങ്ങൾ വല്ല ഓർമ്മ നിൽക്കാൻ വല്ല കഷായം കാണും എന്തെങ്കിലും തന്നേ രക്ഷയുള്ളൂ എനിക്കും വളരെ കണ്ണിന് ഇപ്പം കാഴ്ച കുറവായതുകൊണ്ട് ക്ലിയർ ആവുന്നില്ല ഊഴിയക്കാരനായി ഞാൻ പറയുന്നു
വെന്റിലേറ്റർസ് അതിന്റെ ഓക്സിജൻ വെന്റിലേറ്റർ അതിന്റെ ഓക്സിജൻ വെന്റിലേറ്റർ ആദ്യത്തെ വെന്റിലേറ്റർ ആരാ ഉണ്ടാക്കിയത് മുതൽ വെന്റിലേറ്റർ ആര് ഏർപ്പെടുത്തിയത് നെയ്യാറ്റിൻകര നിംസ ആണോ നെയ്യാറ്റിൻകരയിലെ നിംസ തിരുവനന്തപുരം കിംസ ആണോ അല്ല തിരുവനന്തപുരത്തിലെ കിംസ ഓ വെല്ലൂർ സിഎംസി ആണോ അല്ല വെല്ലൂർ സിഎംസിയോ അല്ല ഇല്ല പണ്ട് ഗുണപ്പെടാത്ത ഒരു ഉപദേശി ഉണ്ടായിരുന്നു മുന്നാലെ തിരുന്നാത ഒരു ഉപദേശി ഇരുന്നാ അവന്റെ പേരാ യോന അവരുടെ പേരാ യോന ആർക്കും അറിയത്തില്ലയോ ആർക്കും തരിയാതാ നിനവയിലേക്ക് പോകാൻ വന്നതാ നിനിവേക്ക് പോക വന്നത് കപ്പൽ കണ്ടപ്പോ ടീഷർട്ട് ഇട്ട് അമ്മ ഇച്ചിരി വിസ്കി അടിച്ചു ആമേൻ കപ്പലെ പാത്തോണ്ട ടീഷർട്ട് പോട്ട് കൊഞ്ചം വിസ്കി കുടിച്ചു വിട്ട അവൻ എവിടെ കപ്പൽ മാറി കയറി ദർശീസി ആമേൻ കപ്പൽ മാറി കയറി വിട്ട ദർശീസ്ക്ക് ആ ഗുണപ്പെടാത്തവ ഏത് കപ്പൽ കയറിയാലും അവിടെ കുലുങ്ങും തിരുന്താതവ എന്ത് കപ്പലിൽ ഏറിനാലും കപ്പൽ കുലുങ്ങും ഏജി ചെന്നാലും കുലുങ്ങും ഏജിയിലെ പോനാലും കുലുങ്ങും ഇലയാതി ചെന്നാലും കുലുങ്ങും ഇലയാതില വന്നാലും കുലുങ്ങും കൃപാസനത്തിൽ ചെന്നാലും കുലുങ്ങും കൃപാസനത്തിൽ പോനാലും കുലുങ്ങും സിഎസ്ഐ ചെന്നാലും കുലുങ്ങും സിഎസ്ഐയിലെ പോനാലും കുലുങ്ങും ആ കേറ്റപ്പോ പാസ്റ്റർമാർ ഓർത്തോണ കുലുക്കുന്നവനെ കയറിയാത് പ്രശ്നമാ അപ്പടിപ്പെട്ടവനെ ഉള്ള ഏറ്റുമ്പോതേ നനയ്ക്ക വേണ്ടും തിരുന്താതവനെ ഏറ്റനാലേ കുലുക്കം താൻ സാംസങ് മൊബൈലിൽ നോക്കി ഇച്ചിരി അടിച്ചിട്ട് യോന കടന്നതാ ആമേൻ സാംസങ് മൊബൈലേം പാത്ത് കൊഞ്ഞ കുടിച്ചിട്ട് യോന പടുത്തിരിപ്പോ എല്ലാരും ഇവിടെ ഞറുക്കിട്ട് എല്ലാരും ചീട്ട് പൊട്ടാങ്ക അവസാന യോന എവിടെ എടുത്തിട്ട് കടസില യോനാവ എങ്ങ പൊട്ടാങ്ക വെള്ളത്തിലോട്ടിട്ട് തണ്ണീരിൽ തൂക്കി പൊട്ടാങ്ക ആരാ വന്നത് യാർ വന്നത് ഒരു തിമിംഗലം നല്ലൊരു തിമിംഗലം എത്ര ദിവസം പുള്ളിക്കാരൻ കടന്നു എത്ര നാൾ ഉള്ള ഇരുന്നാ അതിന്റെയെങ്കിലും ഉത്തരം പറ അതുക്കാത് ബദൽ ചൊല്ലങ്ങളെ എത്ര എത്ര മണിക്കൂർ പ്രാപിച്ചു വരുമ്പോൾ എന്നെയും ഓർക്കണമേ സിലുവയിൽ കള്ളൻ ചൊന്നതുപോലെ ആണ്ടവരേ നീ നമ്മുടെ രാജ്യത്തിൽ വരുമ്പോൾ എന്നെ നിനയ്ക്കണമേ ടുഡേ ഈസ് ദ റിട്ടേണിംഗ് ഡേ ഇന്ന് രാത്രി നിന്റെ മടങ്ങി വരവിന്റെ രാത്രിയാണ് ഇന്നേക്ക് നീ തിരുമ്പി വരുന്ന ഒരു രാത്രി ആദ്യത്തെ വെന്റിലേറ്റർ സ്വർഗ്ഗത്തിലെ ദൈവം ഉണ്ടാക്കി മുതലാമത്തെ വെന്റിലേറ്റർ പരലോകത്തിന്റെ ദൈവം ഉണ്ടാക്കി 72 മണിക്കൂർ 72 മണിനേരം അതുകൊണ്ടല്ലേയോ ആകവേ താൻ ചെന്നൈ അപ്പോളോയിൽ തമിഴ്നാടിൻ മുഖ്യമന്ത്രി മുതലമൈച്ചർ ജയലളിത എത്ര ദിവസം കടന്നു ആമേൻ മുതലമൈച്ചർ ജയലളിത എത്ര നാൾ ഇരുന്നാങ്ക 76 ദിവസം ആമേൻ മേഘങ്ങളെ വായിച്ചത് മേഘങ്ങളെ രഥമാക്കി അവൻ കാറ്റിൻ ചിറകിന്മേൽ സഞ്ചരിക്കുന്നു എന്താ കാറ്റ് കാറ്റ് എന്നാൽ തന്നെ ദൈവമക്കളുടെ വേർപാടിനെ കാണിക്കുന്നു ദൈവപിള്ളികളെ വേർപാട്ടെ കാണിക്കുന്നത് വിമാനത്തിലെ യാത്ര ചെയ്തിട്ടുള്ളവങ്ങളെ കൈ തൂക്കുക പാർക്കലാം വിമാനത്തിലെ എനിക്ക് വിസയേ വേണ്ട നിങ്ങളുടെ പൈസയും വേണ്ട കൈ ഉയർത്തുന്നതിന് നിങ്ങൾ എന്തിനായി പേടിക്കുന്നു എനിക്ക് വിസ വേണ്ട ഉങ്ക പണവും വേണ്ട കൈ തൂക്കാൻ ഭയപ്പെടുന്നു കൈ ഉയർത്തിയാട്ട് കൈ ഉയർത്തിയാട്ട് കൈയെ തൂക്കുക പാർക്കലാം മതി മതി ഇത്രയും മതി
35000 അടി ഉയരത്തിൽ അവർ പ്ലെയിൻ പറക്കുന്നത് 35000 അടി ഉയരത്തിൽ അവർ പ്ലെയിൻ പറക്കുന്നത് ഒറ്റയടിക്ക് അത് തിരുവനന്തപുരത്ത് ലാൻഡ് ചെയ്യത്തില്ല ഒരേടിയാകെ അത് തിരുവനന്തപുരത്തിൽ വന്ന് ഇറങ്ങരുതല്ല ആദ്യം 25000 ആവും മുതലാവത് 25000 ആയി ഇറങ്ങും പിന്നെ 20000 അടുത്ത 20000 പിന്നെ 15000 ആവും അടുത്ത 15000 ശംഖുമുഖം പൂവാർ വരുമ്പോൾ 10000 ആവും ആമേൻ ശംഖുമുഖം പൂവാറെല്ലാം വരുമ്പോൾ 10000 തിരുവനന്തപുരം സിറ്റിയിൽ 5000 ആവും തിരുവനന്തപുരം സിറ്റി വരുമ്പോൾ 5000 അടി അന്നേരം ശ്രീചിത്രയുടെ അവിടെ നിങ്ങൾ മെഡിക്കൽ സ്റ്റോറിന്റെ അവിടെ വയ്ക്കുമ്പോൾ ആ മരത്തിന്റെ മേളിൽ കൂടെ 5000 പറക്കുന്നത് അപ്പോൾ അന്ന് മെഡിക്കൽ കോളേജ് പക്കത്തിലെല്ലാം ഇരിക്കുമ്പോൾ മരത്തിന് മേലെ പറക്കുന്നത് ആകാശത്തിന്റെ അഞ്ചാമത്തെ തട്ടിൽ നിന്ന് ഒരു മേഘം ഇറങ്ങി കഴിഞ്ഞു അതേപോലെ ആകാശത്തിന്റെ വാനത്തിന് ഐന്താമത്തെ തട്ടിലെടുത്ത് ഒരു മേഘം ഇറങ്ങി പ്ലെയിന് പറക്കാൻ ഒരു ഫ്യുവൽ ഉണ്ട് പാസ്റ്റർ ആമേൻ പ്ലെയിനിക്ക് പറക്ക ഒരു ഒരു എരിപൊരുൾ ഉണ്ട് അതിനെ എയർ ഫ്യുവൽ എന്നാ അങ്ങനെയെങ്കിൽ ഈ ഓക്സിജൻ ചേംബറിന് ക്ലിയർ ചെയ്യുന്ന ഒരു സാധനമാണ് കാറ്റ് അപ്പടിയാണാൽ ഓക്സിജൻ ചേംബർക്ക് ഉദവി ചെയ്യുന്ന ഒരു കാര്യം തന്നെ കാറ്റ് കാറ്റ് എന്തിനു വേണ്ടി കാണിക്കുന്നു കാറ്റ് എതേ കാണിക്കരുത് വാക്തത്ത ജനം അക്കര കടക്കുവാൻ വാക്തത്ത ജനം അക്കരയിൽ കടക്കുമ്പടിയായി ബൈബിളിൽ ഉണ്ടോ വേദത്തിൽ ഉണ്ടോ രണ്ട് വാക്യം വായിച്ച് നിർത്താം രണ്ട് വസനത്തെ വാസത്തിൽ നിർത്തുക പുസ്തകം പുറപ്പാട് പുസ്തകം യാത്രാഗമ പുസ്തകം ആ 14ാം അധ്യായം 14ാം അധികാരം 21 22 വാക്യങ്ങൾ 21 22 വസനങ്ങൾ ആ പുറപ്പാട് 14 21 22 യാത്രാഗമ 14 21 22 വസനങ്ങൾ വായിക്കാം മക്കളെ മോശ തൻ കൈ സമുദ്രത്തിന്മേൽ നീട്ടിനാൻ മോശ കൈ സമുദ്രത്തിന്മേൽ നീട്ടി அப்பொழுது கர்த்தர் ராம் முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து பாஸ்டர் അന്ന് രാത്രി മുഴുവൻ മുഴുവതും സ്വർഗത്തിലെ ദൈവം പരലോകത്തിന്റെ ദൈവൻ ഒരു കിഴക്കൻ കാറ്റ് അടിപ്പിച്ചു ഒരു കീഴ്കാറ്റെ വീസ പണിനാർ മോശ ചെങ്കടലിൽ വടി നീട്ടിക്കൊണ്ടൊന്നും അല്ല മോശ ചെങ്കടലിലെ അവൻ ഗോല നീട്ടിന പടിനാൽ അല്ല അന്ന് രാത്രി സ്വർഗം ഒരു കിഴക്കൻ കാറ്റ് അടിപ്പിച്ചു അന്റെ കിരവിലെ പരലോകം ഒരു കീഴ്കാറ്റെ വീസ പണിനാർ അടുത്ത വാക്ക് ജലം പിളന്ന് പിരിഞ്ഞു പോയിട്ട് ഈ കാറ്റടിച്ചപ്പോ ചെങ്കടൽ പിളർന്നു ഇന്ന് കാറ്റടിച്ചപ്പോ ചെങ്കടൽ പിളർന്നത് ജനം എന്തോ ഇത് മക്കളെ അടുത്ത വായിരുന്നു ജനം ചെങ്കടൽ പിളർന്നു ഇസ്രവേൽ പുത്രർ സമുദ്രത്തിന് നടുവാക വെട്ടാന്തരയിലേ നടന്നു പോനാർകൾ ഉണങ്ങിയ നിലത്തോടി അവർ കടന്നു പോയി കായ്ത നിലത്തിൽ നടന്നു പോനാർകൾ കാറ്റുകളുടെ തുടക്കം കാറ്റുകളുടെ ആരംഭം യേശുവിന്റെ വരവിനെ കാണിക്കുന്നു യേശുവിന്റെ വരകയെ കാണിക്കുന്നു മോശ വടിനീട്ടി ചങ്കടലല്ല മോശയെ കോലങ്ങി രാത്രി മുഴുവൻ അന്ന് രാത്രി മുഴുവൻ അന്നേക്കി രാ മുഴുവത് ആ ഹല്ലേലൂയ ഒരു കിഴക്കൻ കാറ്റിനെ അടുപ്പിച്ചു ഒരു കീഴ്കാറ്റെ വീസ പണി കാനാനിലേക്ക് കയറാൻ കാനാനുക്കുള്ള പ്രവേശിക്ക പഴയ നിയമത്തിന്റെ നിഴലായ പഴയ ഏർപ്പാട്ടി നിഴലാണ് ആ ഇസ്രയേലിന് വേണ്ടി ഒരു കാറ്റടിച്ചെങ്കിൽ ഇസ്രയേലുക്കായി ഒരു കാറ്റ് വീസ പണിനാറുണ്ടോ ഇന്ന് രാത്രി കൃപ പ്രാപിച്ച ദൈവമക്കൾ പറയണോ ഇന്ന് കിരവിലെ കൃപ പറ്റ ദൈവപിള്ളകൾ ചൊല്ല വേണ്ടോ ഓക്കെ മേഘനോ സാഗർ ഓക്കെ മേഘനോ സാഗർ ഓഗി മേഘനോ സാഗർ പുയലുകളെല്ലാം വരുമ്പോൾ നിവാർ അടിക്കുമ്പോൾ നിവാർ ബുരേവി എല്ലാം വരുമ്പോൾ നമ്മുടെ കാന്തന്റെ വരവ് സമീപമാണ് നമ്മുടെ നേശുരുടെ വരകൈ സമീപമായിരിക്കുന്നത് അതുകൊണ്ടല്ലേ കുഞ്ഞുങ്ങൾ പാടുന്നത് ആകവേ താൻ ദേവപിള്ളകൾ പാടുകയാണ് ആശിച്ച ദേശം കാണുകയാ ഓ ആശയപ്പെട്ട ദേശത്തെ കാണപ്പോകുന്നു അകലവും നീങ്ങുകയാ ഓ എന്റെ വേദന എല്ലാം നീങ്ങപ്പോകുന്നത് കാറ്റടിച്ചിട്ട് ആ ചെങ്കടൽ വിഭജിച്ചെങ്കിൽ കാറ്റ് വീശപ്പണി ചെങ്കടലിന്റെ രക്തത്താൽ വീണ്ടെടുക്കപ്പെട്ട ദൈവമക്കൾ യേശുവിന്റെ രക്തത്താൽ മീട്ടിക്കൊള്ളപ്പെട്ട ദേവപിള്ളകൾ മരണം കാണാതെ കാറ്റിനകത്തെടുക്കപ്പെട്ട മരണത്തെ പാരാതപടി കാറ്റിൽ എടുത്തുകൊള്ളപ്പെടക്കൂടിയ നേരം വന്നിരിക്കുന്നത് കണ്ടല്ലേ തമിഴ്നാട്ടിൽ പ്രാക്കളെ പോലെ നാം പറന്നിടുമേ പ്രാണപ്രിയൻ വരവിൽ ആകവേ താൻ പാടുകറോം പുറാക്കളെ പോലെ ആത്മനേശ്വരൻ വരുകയിൽ ഞാൻ പറന്നിടുവേ ഇന്ന് ലോകത്തിൽ സൈക്ലോൺ ചുഴലിക്കാറ്റ് ഇന്നേക്ക് ഉലകത്തില് പുയലുകൾ വരുന്നത് പണ്ടൊരാൾ സൈക്ലോണിൽ കയറി മുന്നാല് ഒരാള് സുഴലിയിലെ മാറ്റിക്കൊണ്ടാണ് ഒറ്റ വാക്യം വായിച്ചുകൊണ്ട് നിർത്താൻ പോവാ ഒരേ വസനത്തെ വാസിത്ത് നിർത്തുകയാണ് ഇന്ന് രാത്രി നീ മാനസാന്തരപ്പെട്ടോണം ഇന്റെ കിരവിലെ നീ മനം തരുമ്പോ വേണ്ട കാറ്റടിക്കുന്നത് ഇന്റെ കാറ്റ് വീശുകയാണ് അഞ്ചാമത് ഒരു മേഘം ഐന്താമത് ഒരു മേഘം വെളിനാട്ടിൽ പ്ലെയിൻ വരുന്നത് പോലെ വെളിനാട്ടിലിരുന്ന് വിമാനം വരുന്നത് പോലെ ഇറങ്ങിയിട്ടുണ്ട് അത് ഇറങ്ങിയിരിക്കുന്നത് അതുകൊണ്ടാ ഇന്നത്തെ പുയൽ മുഴുവൻ അടിക്കുന്നത് ആകവേ താൻ അടിക്കടിയായി പുയലുകൾ വരുന്നത് നീ വചനം ഗവനിച്ചോണം ഇന്റെ വസനത്തെ ഗവനിച്ചുകൊൾ രാജാക്കന്മാർ അവർ പേശിക്കൊണ്ട് നടന്നു പോകയിൽ ഇതോ
அக்னிரதமும் அக்னிகுதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து அடுத்த வாக்கியம் இருவரையும் பிரித்தது எலியா சுழல் காற்றிலே எலியா சுழலிக்காற்றில் பரலோகத்துக்கு ஏறி போனான் மதி ஆமென் ஹல்லேலூயா சந்தோஷம் இல்லே சந்தோஷமா இருக்கிறீங்களா ஏலியாவ ஏலியா எங்கன போய் எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டான் எல்லாரும் பரைய அக்னிரத அக்னியாசம் அல்ல எல்லாரும் சொல்லுகிறது போல அக்னிரதத்துல அல்ல அதெல்லாம் வந்தோம் அதெல்லாம் வந்ததுதான் പക്ഷേ அவன் எடுக்கப்பட்ட சுழலிக்காற்று ஆனால் அவன் எடுத்துக்கொள்ளப்பட்டது சுழல் காற்றில் இதா பைபிள் இதுதான் வேதவசனம் ரிலேட்டட் டு சயின்ஸ் ஆமென் விஞ்ஞானத்தோட தொடர்புடையது இதா அந்தகால பிரவசனம் இது கடைசி கால தீர்க்கதரிசனங்கள் இந்த நிவாரெல்லாம் மாறு இந்த நிவாரெல்லாம் மாறு குறைவி மாறு குறைவி மாறு பாஸ்டர் ஹalleluya அந்தகாலத்து ஒரு காற்றினகத்த கடைசி நாள்ல ஒரு காற்றில் உள்ள மரண காணாத நான் போக மரணத்தை ருசி பாராதபடி நான் போக போகிறோம் ஏலியாவு போய் எலியா போனார் ஓ யோர்தான் கரையே வந்தோ யோர்தான் கரையில வந்து ஏலியாவு எலிசே தம்மில ஒரு அபிஷேகம் எலியாவிலிருந்து எலிசாவுக்கு ஒரு அபிஷேகம் கைமாற்றம் நடந்து அந்த ஒரு பகிர்வு நடந்தது சொர்க்க அவனை கொண்டு போய் பரலோகம் அவரை எடுத்து கொண்டது இந்த ராத்திரி இந்த கிரவுல இதில ஒரு தூது நான் பறையா இதற்குள்ள ஒரு செய்தியை சொல்கிறேன் கேரித்திலிருந்த ஏலியாவு கேரித்திலிருந்த எலியா சாரபாத்தில் விதவையோட பவனத்தில் சாரபாத் விதவையின் வீட்டில் சூரச்செடியின் கீழ் மரணம் காணாம கிடக்குன அடுத்து சூரச்செடியின் கீழ மரணத்தை பார்க்க ஓ ஹோரேபு வர யாத்திரைக்கு தூதன் தட்டுந்தோ ஹோரேபு வர யாத்திரை செய்ய தூதன் தட்டி விடுகிறார் இந்த ராத்திரி வசனம் கேட்கணும் இந்த கிரவுல வசனத்தை கேளுங்கள் தேசத்து மழை பெய்வான் தேசத்துல மழை பெய்யும்படி முட்டமடக்கு முழங்கால் படிட்டு பாலகனோடு பறஞ்சு ஆமென் அவர் வாய்த்திரம் அவருடைய வேலைக்காரத்துல சொன்னார் சமுத்திரத்தை ஜெல்லாம் பறஞ்சு நீ சமுத்திர முகமாய் போ ஒரு மேகம் கயறி வந்தோ ஒரு மேகம் ஏறி வந்தது ஏலியா பறஞ்சு ஏலியா சொன்னார் ராஜாவினோடு பறைய மழையட முடக்க உண்டது ராஜாவினத்துல சொல்ல மழையின் இறைச்சல் கேட்கிறது இந்த ராத்திரி அருமையான ஊழியம் செய்யும் தெய்வம் இன்னைக்கு அருமையான ஊழியத்தை செய்கிற தேவ பிள்ளையே ஆகாப் ராஜாவு ஆகாப் ராஜா ரதம் பூட்டி ரதத்தை பூட்டி சலம் விட்டு அவன் இடத்துல இருந்து போய் விட்டான் ஏலியாவினை கேட்டியோ எலியாவை அவன் ஏற்றினானா பழைய கதை சொர்க்க ஏலியாவினோடு பறஞ்சு பரலோகம் ஏலியாவினத்துல சொன்னது நீ பாரப்படண்டா நீ பாரப்பட வேண்டாம் அரை கட்டி கச்சமுறுக்கு ஆமென் அவனுடைய கச்சையை இறுக்கி இறுக்க கட்டி நீ ஓடிக்கோளாம் பறஞ்சு நீ ஓட ஆரம்பி இந்த ராத்திரி இந்த கிரவில ஐபிசி காரன் ரதம் தந்தில்லங்கிலும் ஐபிசி காரன் ரதம் தராவிட்டாலும் ஏஜி காரன் ரதம் தந்தில்லங்கிலும் ஏஜில உள்ளவங்க ரதம் தராவிட்டாலும் இலையாத ரதம் தந்தில்லங்கிலும் இலையாத ரதம் தராவிட்டாலும் கர்த்தாவின் வேண்டி இறங்கி தெரிச்ச தெய்வ பைதலே கர்த்தருக்கா இறங்கி வந்த தேவ பிள்ளையே அப்பச்சா அம்மச்சி தாயே தகப்பனே லோகத்தின் ரதங்கள் நினைக்க கிட்டியில்லங்கிலும் உலகத்தின் ரதங்கள் உனக்கு கிடைக்காவிட்டால் உயரத்தில் நின்று நினைக்க வேண்டி ரதம் இறக்கி தருவா ஓ உயரத்திலிருந்து உனக்கு ஒரு ரதத்தை இறக்கி தர என்ற தெய்வ சகதனா என் தேவன் உண்மையுள்ளவ வாஜன மனசிலாகிறவர்க்காய் நான் தெய்வத்தை வாழ வசனத்தை புரிந்து கொள்கிறவர்களுக்காய் ஆண்டவரை சோதிக்கிறேன் அப்பச்சே அப்பச்சா என் சகோ தாயே தகப்பனே ஊழியம் செய்யும் பாஸ்டரே ஊழியம் செய்கிற போதகரே சங்கடனக்கார் ரதம் தந்தில்லங்கிலும் ஸ்தாபனம் ரதம் தராவிட்டாலும் உன் நேதர்த்தம் நினைக்க ரதம் தந்தில்லங்கிலும் உன் தலைமைத்துவம் உனக்கு ரதம் தராவிட்டாலும் இன்னவ கார் நினைக்க கிட்டியில்லங்கிலும் இன்னவ கார் கிடைக்காவிட்டாலும் அந்தியம் வர நீ வசனத்தில் முருக பிடிச்சா கடைசி வரை நீ வசனத்தை உறுதியாய் பற்றிக்கொண்டா ஆகாபின்ட ரதம் நினைக்கு வேண்டா ஆகாபினுடைய ரதம் உனக்கு வேண்டா நின்ன எதிரேல் கான் சொர்க்கத்தின் ரதங்கள் இறங்கி வராரா ஓ உனக்கு எதிர் கொண்டு வர பரலோகத்தின் ரதங்கள் இறங்கி வருகிறது எல்லார கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துக பார்க்கலாம் காற்றுகளின் தொடக்கம் இயேசுவின் வருவினை காணிக்கிறது ஓ காற்றுகள் இயேசுவின் வருகையை காண்பிக்கிறது இஸ்ரவேல் மக்களே இஸ்ரவேல் வந்தது செங்கடலில் கோடி கடத்தியது போல செங்கடலில் இஸ்ரவேல் ஜனங்களை கடத்தின போல அவருடைய ரத்தத்தால் மீண்டெடுக்கப்பட்ட தெய்வ மக்கள் அவருடைய ரத்தத்தால் மீட்டுக் கொள்ளப்பட்ட தேவ பிள்ளைகள் மரணம் காணாது மரணத்தை ருசி பாராமல் எடுக்கப்படான் காலமாய் எடுக்கப்படக்கூடிய நேரம் நமக்கு வேண்டி அஞ்சாவது ஒரு மேகம் இறங்கி அதற்காக ஐந்தாவது ஒரு மேகம் இறங்குகிறது ஏலியாவு போயது போல ஏலியா எடுத்துக் கொள்ளப்பட்டது போல மரணம் காணாது நாம் எடுக்கப்படாராய் ஓ மரணம் பாராமல் நாம் எடுத்துக் கொள்ளப்பட போகிறோம் ஏலியா புருஷன் மாறே ஓ கலிலேயா மனுஷரே நீங்கள் ஆகாசத்திலேக்கு நோக்கி நிற்கிறது எந்த நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள் உங்களை விட்டு உங்களை விட்டு பிதாவின் சன்னிதியிலேக்கு போயா பிதாவின் சன்னிதியில் போனே இயேசு இயேசு போயது போல எப்படி எடுத்துக் கொள்ளப்பட்டாரோ மடங்கி வரான் காலமாய் அதே போல திரும்பி வர காலமானது ராத்திரி கிலேயாதே இன்னைக்கு இரவுல கிலேயாதே சூளமடி தொடங்கி ஓ அந்த துணி கேட்கிறது தமிழ்நாடு மாவட்டம் பிறக்கான் தொடங்கி தமிழ்நாடு அசைய ஆரம்பித்திருக்கிறது கேரளம் பிறக்கான் தொடங்கி கேரளம் அசைய ஆரம்பித்திருக்கிறது அமெரிக்கா பிறக்கான் தொடங்கி அமெரிக்கா அதிர ஆரம்பித்திருக்கிறது காற்றாருக்கு பிடிச்சு நிறுத்தான் கழிய காற்றை யாரால பிடிக்க முடியும் என்றால் இந்த ராத்திரி கிருப பிராபிச்ச தெய்வ மக்கள் பரேன ஆனால் இன்னைக்கு கிருபை பெற்ற தேவ பிள்ளைகள் சொல்ல வேண்டும் ஒரு ராஜா நீதியோட வாழு ஒரு ராஜா நீதியோட அரசாளுவா அவருடைய பிரபுக்கன்மார் நேரோட நியாயம் விதிக்க அவருடைய பிரபுக்கள் நியாயமாய் துரைத்து ராஜாக்கன்மாருடைய ராஜாவாய் ராஜாக்களுக்கு ராஜாவாய் நம்முடைய நாதன் வராராய் நம்முடைய நாதர் வரப்போகிறார் இவட இருக்கிற 95% பேரு இங்க இருக்கிற 95% பேரும் சபப்பெட்டிக்கு அகத்த ஆமென் சபப்பெட்டிக்குள்ள மூக்கின் அகத்த பஞ்சி வச்ச மூக்கில
നിങ്ങൾ ഹല്ലേലൂയ സെമിത്തേരി പോകത്തില്ല, കല്ലറയ്ക്ക് പോകരുതില്ല. അതിനു മുമ്പ് ഏലിയാവ് പോയതുപോലെ, അതർക്ക് മുന്നാലെ ഏലിയാ പോന്നതുപോലെ, ആനോക്ക് ദൈവത്തോട് കൂടെ നടന്നപ്പോ, ഏനോക്ക് ദേവനോട് സഞ്ചരിച്ച പോലെ, അവനെ സ്വർഗം കൊണ്ടുപോയതുപോലെ, അവനെ പരലോകം എടുത്തുകൊണ്ടതുപോലെ, ദേവൻ പിള്ളകളെ, ദേവ പിള്ളകളെ, നീ സെമിത്തേരി പോകാ, നീ കല്ലറയ്ക്ക് പോക. ഈ തലമുറയിൽ എന്റെ കർത്താവ് വരും. ഓ, ഇന്റെ തലമുറയിലെ യേശു വര പോകരാ. കാറ്റടിച്ചു തുടങ്ങി, കാറ്റ് വീസ ആരംഭിച്ചിരിക്കുന്നത്. ഇന്ന് രാത്രി നീ ഒരുങ്ങിയിട്ടുണ്ടോ? ഇന്റെ കിരവില നീ ആയത്തമാ? അന്ത്യകാലത്തിന്റെ പ്രഭാഷണം ഞാൻ ഇവിടെ ചുരുളിൽ നിർത്താൻ പോകുന്നു. ആമേൻ. കടൈസി നാൾക്കിലെ ചെയ്തിയെ ഞാൻ നിർത്താൻ പോകരേ. ഇന്ന് രാത്രി, ഇന്റെ കിരവില വലിയ യുദ്ധങ്ങൾ നടക്കാൻ പോകുന്നു. വലിയ യുദ്ധങ്ങൾ നടക്ക പോകരുത്. ഇസ്രായേലിന്റെ വിഷയത്തിൽ, ഇസ്രായേലിൻ കാര്യത്തിൽ രണ്ട് കാര്യങ്ങൾ പറയാം. രണ്ട് കാര്യത്തെ ചൊല്ലുകരേ. യോബേൽ സംവത്സരം, യോബേൽ സംവത്സരം, യോബേൽ ദീർഘദർശനം, യോബേൽ സംവത്സരം, ഇസ്രായേലിനോടുള്ള 70 ആഴ്ചവട്ടം, ഇസ്രായേലിലെ ചൊല്ലപ്പെട്ട അന്ത 70 വാരഘട്ടങ്ങൾ. യേശു എന്താ പറഞ്ഞേ? യേശു എന്നാ ചൊന്നാർ? അത്തി തളർത്തു, അത്തി തുളിർ വിട്ടിരിക്കുന്നത്. അല്ല, ഞാൻ അതിനെ പറ്റി ഒന്ന് പറഞ്ഞു. നേറ്റി അതേ പറ്റി ഒന്ന് ചൊന്നേ. അറബ് രാജ്യങ്ങൾ, അറബി നാടുകൾ, അബ്രഹാമിന്റെ അക്കോട്, അബ്രഹാമിന്റെ ഉടമ്പടി. ആമേൻ. അബ്രഹാമിന്റെ ഉടമ്പടിക്ക്, പാസ്റ്റർ, അബ്രഹാമിന്, അബ്രഹാമുക്ക് കെതൂറയിൽ, കെതുറാളിൽ ഉണ്ടാക്കിയ ഒരു ഭാര്യ, ഒരു ഭാര്യ ഉണ്ടായിരുന്നു. ആമേൻ. കെതുറാൾ എന്റെ ഒരു മനവിയും ഇരുന്നാൾ. അവൾ കഞ്ചാറ് മക്കൾ ഉണ്ടായിരുന്നു. അവൾക്ക് ചില പിള്ളകളുണ്ട്. അത് ഉൽപ്പത്തി 25. അത് ആദ്യാഹമം 25. സൗദി അറേബ്യ, സൗദി അറേബ്യ, ദുബായ്ക്കാരൻ, ദുബായ്ക്കാരൻ, ഖത്തറുകാരൻ, ഖത്തറിലുള്ളവൻ, കുവൈറ്റ്, കുവൈത്തുകാരൻ, ബഹ്റൈൻ, ബഹ്റൈൻ, മസ്കറ്റ്, മസ്കറ്റ്. ഇത് ഇവന്റെ പേരാ ജി സി സി. ആമേൻ. ഇവരുടെ പേരാണ് ജി സി സി. എന്ന രണ്ടു പേര് പ്രൈസ് അലോഡ് കൊടുത്തു. എനിക്ക് രണ്ടു പേര് പ്രൈസ് അലോഡ് കൊടുത്തു. അബുദാബിക്കാരൻ പ്രൈസ് അലോഡ് കൊടുത്തു. അബുദാബിക്കാരൻ പ്രൈസ് അലോഡ് ചൊല്ലിയിരിക്കുന്നു. യു എ ഇ, അബുദാബി കരാർ. ആമേൻ. യു എയും അബുദാബിയും കരാർ ഒപ്പിട്ടു. ബഹ്റൈനും സൈൻ പോട്ടിരിക്കുന്നത്. അബ്രഹാം ഉടമ്പടി, അബ്രഹാമിൻ ഉടമ്പടിക്ക്, അക്കോർഡ് ഓഫ് അബ്രഹാം. ഐ മീൻ അക്കോർഡ് ഓഫ് അബ്രഹാം എന്ന് കവനന്റ് ഓഫ് അബ്രഹാം. അബ്രഹാമിൻ ഉടമ്പടിക്ക്, അബ്രഹാമിന്റെ മക്കൾ ഒരുമിക്കുക, അബ്രഹാമിന്റെ പിള്ളകൾ ചേരുകാറുകൾ. തീർന്നില്ല, അതോടെ മുടിയവില്ല. ഇന്ന് രാത്രി, ഇന്ന് കിരവില്, ഒരു കാലത്ത്, ഒരു നാളില്, ദുബായ് പോയിട്ടുള്ളവർക്ക് അറിയാം, ദുബായ്ക്ക് പോകുന്നവർക്ക് തെരയും. യഹൂദൻ എന്ന് പറഞ്ഞാൽ അവന്റെ പേരമാരി വെട്ടും. യൂദൻ ചൊന്നാലേ അവന്റെ പേര വെട്ടി വിടുവാങ്. തീർന്നില്ല, മുടിയവില്ല. യഹൂദന്റെ ഒരു പ്രൊഡക്റ്റ് അവിടെ വരാൻ പറ്റത്തില്ല. യൂദനുടേ ഒരു പൊരുളം അങ്ങ് വര മുടിയാതെ. ഇന്ന് ഇന്ത്യക്ക് ദുബായിലുള്ള ചെറുപ്പക്കാരനോട് പറഞ്ഞു, ദുബായിലുള്ള വാലിബർകൾ, പാസ്റ്റർ നിങ്ങൾ 8 കൊല്ലം മുമ്പ് പറഞ്ഞത് ഞങ്ങൾ കേട്ടു. പാസ്റ്റർ നിങ്ങൾ 8 വർഷത്തിന് മുന്നാലെ ചൊന്നത് കേട്ടോ. അത്തി തളർത്തു, കൊമ്പിളതായി. ആമേൻ. അത്തി തുളിർ വിട്ടിരിക്കുന്നത്. ദുബായ് സൂപ്പർ മാർക്കറ്റിൽ, ദുബായ് സൂപ്പർ മാർക്കറ്റുകളിൽ യൂദന്റെ ആപ്പിൾ, യൂദനുടേ ആപ്പിൾ, വെള്ളക്കൊടി. ആമേൻ. വെള്ളക്കൊടിയിൽ ഓറഞ്ച്. ആമേൻ. ഓറഞ്ച് പാൽപ്പൊടി, പാൽ പൗഡർ. യേശു പറഞ്ഞ പ്രവചനം നിവർത്തി. യേശു ചൊന്ന ദീർഘദർശനം നിറവേറി. അത്തിയെ നോക്കി ഒരു ഉപമ പഠിപ്പി. അത്തിയെ പാർത്ത് ഒരു കാര്യത്തെ കറ്റിക്കൊള്ളുങ്കിൽ. യഹൂദന്താ വളർന്നു കഴിഞ്ഞു, യൂദൻ ഇതോ വളർന്നിരിക്കുന്നു. അബുദാബിയിലേക്ക് വിമാനം, അബുദാബിക്ക് വിമാനം വിടുകയാണ്. ആദ്യത്തെ വിമാനത്തിൽ ആര്? അവൻ മുതൽ വിമാനത്തിൽ യാർ? ഇസ്രായേലിന്റെ വിദേശകാര്യമന്ത്രി, ഇസ്രായേലിന്റെ വെളിയുറവുത്തുറ അമേച്ചർ, ട്രംപിന്റെ മരുമകൻ ജാറേദ് കുഷ്നാർ. അവൻ ട്രംപിനുടേ മരുമകൻ ഏറിയിരിക്കാർ. ഇവരെല്ലാം സൗദി അറേബ്യയുടെ മേളിൽ കൂടെ, ഇവരെല്ലാം സൗദി അറേബ്യക്ക് മേലാകെ ഒരു വിമാനത്തിൽ, ഒരേ വിമാനത്തിൽ അബുദാബിയിൽ വന്നിറങ്ങി. അബുദാബിയിൽ വന്നിറങ്ങി ട്രംപ് എല്ലാം ശരിയാക്കി കൊടുത്തു. ട്രംപ് എല്ലാവറ്റും ഒഴുങ്ങുപെടുത്തിനാ. ഇന്ന് രാത്രി എന്നെ കേൾക്കുന്ന ദൈവമക്കളെ, എന്നെ ഗവനിക്കുന്ന ദേവപ്പിള്ളയെ, പ്രവചനങ്ങളെല്ലാം നിവർത്തിയായി, ദീർഘ ദർശനങ്ങൾ നിറവേറിയിരിക്കുന്നു. രാത്രി നീ ഒരുങ്ങിയിട്ടുണ്ടോ? എന്നെ നീ ആയത്തമായിരിക്കുന്നു. അത്തി തളിർത്തു, അത്തി തുളിർ വിട്ടിരിക്കുന്നു. യഹൂദനെ അംഗീകരിച്ചു തുടങ്ങി, യൂദനെ ഏറ്റുകൊണ്ടിരിക്കുന്നു. ഇന്ന് രാത്രി, എന്റെ കിരവില്, കന്യാകുമാരി മാവട്ടത്തോട് ഞാൻ പറയുന്നു, കന്യാകുമാരി മാവട്ടത്തെ പാർത്ത് ചൊല്ലുക. അടുത്ത 2 വർഷത്തിനകം, അടുത്ത 2 ആണ്ടുകൾക്കുള്ള ഇന്ത്യയുടെ പണമിടപാട് മുഴുവൻ നിയന്ത്രിക്കുന്ന യഹൂദന്റെ എക്സ്ചേഞ്ച് ആയിരിക്കും. ഇന്ത്യയുടെ പണ സംബന്ധമായ കാര്യങ്ങളെ യൂദനുടെ എക്സ്ചേഞ്ച് കട്ടുപ്പെടുത്തും. തീരാൻ പോവാ, മുടിയ പോകരുത്. ദൈവത്തിന്റെ പ്രവചനത്തിന്റെ നിവർത്തി, കർത്തരുടെ ദീർഘ ദർശനത്തിന് നിറവേറുന്നുണ്ടോ? ഇന്നേക്ക് നീ ആയത്തമോ? ഇന്ന് രാത്രി ഡൽഹി കത്തിക്കൊണ്ടിരിക്കുക, ഡൽഹി എരിഞ്ഞുകൊണ്ടിരിക്കുന്നത്. ജനം ഇളകുമെന്ന് ബൈബിളിൽ ഉണ്ടോ? ജനം അസഹിക്കുന്നവർ എന്റെ വേദത്തിൽ ഉണ്ടോ? ഹഗ്ഗായിയുടെ പ്രവചനം, ഇനി കുറഞ്ഞൊന്ന് കഴിഞ്ഞിട്ട്, ഇനി കൊഞ്ചം താണ്ടുമ്പോൾ ഞാൻ ആകാശത്തെ ഇളക്കും, ഞാൻ വാനത്തിന് സത്വങ്ങളെ അസഹ്യപ്പെടുത്തും, ഇളക്കും ഭൂമിയെ അസഹ്യപ്പെടുത്തും, ഇനി സമുദ്രത്തെ ഇളക്ക, സമുദ്രത്തെ അസഹ്യപ്പെടുത്തും, കടലിനെ ഇളക്ക്, കടലെ അസഹ്യപ്പെടുത്തും, കര ഇളക്ക്, കരയെ അസഹ്യപ്പെടുത്തും, സകല ജാതികളെയും ഞാൻ ഇളക്കും, എല്ലാ ജാതികളെയും ഞാൻ അസഹ്യപ്പെടുത്തും, സകല ജാതികളുടെയും, എല്ലാ ജാതികളുടെയും മനോഹര വസ്തു, ആമേൻ, അഴകാന ഒരു പൊരുൾ വരും, അത് വരപ്പോകരുത്. ഡൽഹി ഇളകിയത് കണ്ടില്ലേ? ഡൽഹി അസഹ്യത് പാത്തിങ്ങളെ, മിസ്റ്റർ മോഡിക്ക് ഉറക്കമില്ല.
മനോഹര വസ്തു അവന്റെ നാമത്തിൽ വിശ്വസിക്കുന്ന അവരുടെ നാമത്തിൽ വിശ്വാസമായിരിക്കും ദൈവമക്കളാകുവാൻ ദൈവപിള്ളകളാകുംപടി അധികാരം കൊടുത്തു അവർ അധികാരം കൊടുത്തിരുന്നു രാത്രി നീ ഒരുങ്ങിയിട്ടുണ്ടോ എന്റെ കിരവിൽ നീ ആയത്തമോ ബ്രദർ ഇന്ന് രാത്രി നീ രക്ഷിക്കപ്പെട്ടിട്ടുണ്ടോ സഹോദരനെ നീ എന്നെ രക്ഷിക്കപ്പെട്ടിരിക്കുന്നു നീ മാനസാന്തരപ്പെട്ടിട്ടുണ്ടോ നീ മനംതിരുമ്പിരിക്കുന്നു നീ ജ്ഞാനസ്നാനം ഏറ്റെടുത്തിട്ടുണ്ടോ നീ ജ്ഞാനസ്നാനം പറ്റിയിരിക്കുന്നു പരിശുദ്ധാത്മാഭിഷേകം പ്രാപിച്ചിട്ടുണ്ടോ പരിശുദ്ധാവിൻ അഭിഷേകത്തെ പറ്റിയിരിക്കുന്നു തിരുമേശയിൽ പങ്കാളിയാണോ കർത്തരുടെ പന്തിയിലെ പങ്കാളിയാണോ നീ കൂട്ടായി ആചരിച്ചിട്ടുണ്ടോ നീ ഐക്യത്തെ കടപിടിക്കുന്നു വിശുദ്ധ ജീവിതം നയിക്കുന്നു പരിശുദ്ധ വാഴ്ക്കയെ വാഴുകയോ നീ ഭയപ്പെടണ്ട അപ്പടിയാണാൽ നീ ഭയപ്പെട വേണ്ട നീ കൈവിടപ്പെട്ടു പോകത്തില്ല നീ കൈവിടപ്പെട്ടു പോവതില്ല യേശു വരാൻ കാലമായി യേശു വര കാലം വന്നിരിക്കുന്നു ഇന്നത്തെ രണ്ട് പത്രവാർത്ത പറഞ്ഞു നിർത്താം ഇന്ത്യയുടെ രണ്ട് ചെയ്തിത്താൾ ന്യൂസ് ചൊല്ലി നിർത്തുകയാണ് 2020 അമേരിക്ക അമേരിക്ക ഇറാന്റെ ഇറാനുടേ ഏറ്റവും വലിയ നേതാവ് മികപ്പെരിയ തലവരായിരിക്കുന്നു കസീം സുലൈമാനി കസീം സുലൈമാനിയെ ആളില്ലാത്ത ഡ്രോൺ വിമാനം അവൻ ആളില്ലാ വിമാനത്തിൻ മൂലമായി അടിച്ചു കൊന്നു അവൻ കൊല ചെയ്തത് ഈ കോവിഡ് കാലത്ത് ഇന്ത് കോവിഡ് നാട്കളിൽ ഇറാന്റെ ആണവ ശാസ്ത്രജ്ഞൻ അവൻ ഇറാനുടേ അന്ന വിജ്ഞാനി ആയിരുന്നു ഒരുവൻ ഹസീൻ ഫക്രിസാദ അവൻ ഫക്രിസാദ എന്ന് ചൊല്ലക്കൂടിയവർ അവനെ ഇസ്രായേൽ എങ്ങനെ കൊന്നേ എന്നറിയാമോ പാസ്റ്റർ എപ്പടി കൊല ചെയ്തങ്ങ തരിയുമോ ട്രാഫിക്കിൽ ഒരു കാർ കടന്നു ട്രാഫിക്കിൽ ഒരു കാർ ഇരുന്നത് ഒരു കാന്തം കാറെ തൊട്ടു ഒരു പെണ്ണ് ഒരു കാന്തത്തെ കൊണ്ട് ഒരു പെൺ കാറെ തൊട്ടാൽ ഒരുത്തരും ഇത് അറിഞ്ഞില്ല ആരും ഇതൊക്കെ തെരിയാ ആർക്കും തെരിയാ ഞാൻ അമേരിക്ക പോയിട്ടില്ല അവൻ അമേരിക്ക പോകുന്നതല്ല ഞാൻ അമേരിക്ക പോയിട്ടില്ല ഞാൻ അമേരിക്ക പോകുന്നതല്ല അമേരിക്കയിലുള്ള സഹോദരങ്ങൾ എന്നോട് പറഞ്ഞു അമേരിക്കയിലുള്ള സഹോദരങ്ങൾ ചൊന്നാറുകൾ ഇന്ത്യയിൽ വിട്ടില്ല സിഎൻഎൻ വിട്ട് കാണിച്ചു സിഎൻഎൻ അതേ പോട്ട് കാണിച്ചത് ഒരു ലേഡി ഒരു ബൈക്കിനകത്ത് വന്ന് ഒരു കാന്ത കാറി വെച്ചു ഒരു ലേഡി ഒരു ബൈക്കിൽ വന്ന് ഒരു കാന്തത്തെ വെച്ചാൽ മേളിൽ ഒരു ബിൽഡിംഗിനകത്ത് മേലെ ഒരു കെട്ടിടത്തിൽ നമ്മ ടെലികാസ്റ്റ് പോകുന്നത് പോലെ നമ്മ ടെലികാസ്റ്റ് പോകുന്നത് പോലെ ആരും അറിഞ്ഞില്ല ആരും അറിയില്ല സെക്കൻഡ് കൊണ്ട് കാർ പൊട്ടി തെറിച്ചു നൊടികൾക്കുള്ള കാർ എരി മെടിക്കാൻ ആരംഭിച്ചത് ആരാ ചെയ്തത് ചെയ്തത് യാരെ ഇസ്രായേൽ ഇസ്രായേൽ അതുകൊണ്ടാ ആകവേ താൻ ഈറ്റ് നോവിന്റെ ആരംഭം ആമേൻ വേദനകൾക്ക് ആരംഭം ഇന്ന് രാത്രി ഇന്ന് കിരവില് ഇറാൻ പറഞ്ഞിരിക്കുന്നു ഇസ്രായേലിനെ ശരിയാക്കുമെന്ന് ആമേൻ ഇറാൻ ചൊല്ലുന്നത് ഇസ്രായേലിക്ക് പാഠം കർപ്പിപ്പോ യുദ്ധങ്ങളെയും യുദ്ധശ്രുതികളെയും കുറിച്ച് യുദ്ധങ്ങളിൽ ചെയ്തികളെയും നിങ്ങൾ കേൾക്കും നിങ്ങൾ കേൾവിപ്പെടുവീർ ചലപ്പെട്ടു പോകരുത് ആനാലും കലങ്ക വേണ്ട അവസാനമായിരിക്കുന്നു ആമേൻ മുടിവ് വന്നിരിക്കുന്നു ഇന്ന് രാത്രി എന്നെ കേൾക്കുന്ന അരുമയാന ദൈവമക്കളെ എന്നെ ഗവനിക്കുന്ന അരുമയാന ദൈവപിള്ളകളെ ഒരു സ്ഥലത്ത് അബ്രഹാമിന്റെ മക്കൾ ഒരുമിക്കുമ്പോൾ ഒരു പക്കത്തിൽ അബ്രഹാമിൻ പിള്ളകൾ ചേരുമ്പോൾ ഇറാനും സിറിയ ഇറാൻ തുർക്കി ലബനോൻ ഇവരെല്ലാം ഇവരെല്ലാം ഇസ്രായേലിനെ അടിക്കാൻ പോകുന്നു ഇസ്രായേലിക്കെതിരായി എഴുമ്പുകാർ അന്ത്യകാല പ്രവചനം കടേശി നാൾക്കളിൽ ദീർഘ ദർശനം ബാക്കി കളിക്കാവിളയിൽ എപ്പോഴെങ്കിലും പറയാം ബാക്കി ഭാഗം കളിക്കാൻ അവളെ എപ്പോഴെങ്കിലും പറയാം ആമേൻ മീതി പകുതികളെ കളിയക്കാവളെ എപ്പോഴും ചൊല്ലുകയാണ് ഇതൊരു പ്രവചനത്തിന്റെ നിവർത്തി ഇത് ഒരു ദീർഘദർശനത്തിന് നിറവേറുന്നത് ഇറാൻ എഴുന്നേറ്റ് കഴിഞ്ഞു ഇറാൻ എഴുമ്പിരിക്കുന്നത് തോയ്ബർ തോകൻ തുർക്കി എഴുന്നേറ്റു തോയ്ബർ തോകൻ തുർക്കിയിൽ എഴുമ്പിരിക്കുന്നത് സിറിയക്കാരൻ എഴുന്നേറ്റു സിറിയക്കാരൻ എഴുമ്പിരിക്കുന്നത് ലബനോൻകാരൻ എഴുന്നേറ്റു ലബനോൻകാരൻ എഴുമ്പിരിക്കുന്നത് ഇറാന്റെ ചുറ്റുമുള്ള പലരും ഇസ്രായേലിനെതിരെ എഴുന്നേറ്റു ഈറാനുക്ക് ചുറ്റിയിരിക്കുന്ന പലരും ഇസ്രായേലിക്കെതിരായി എഴുമ്പിരിക്കുന്നു സക്കരിയ പ്രവചനം വായിക്കണ്ട സക്കരിയ ദീർഘദർശനം വാസിക്കേണ്ട 12 അധ്യായം 12 അധികാരം 3 വാക്യ 3 വസനം അന്നാളിൽ അന്നാളിലെ ജെറുസലേമിനെ ജെറുസലേമേ ചുറ്റുമുള്ള ചുറ്റിലുമുള്ള സകല ജാതികൾക്ക് സകല ജാതികൾക്ക് പരിപ്രഭമായ ആമേൻ സംഭവങ്ങൾ കണ്ടുകൊണ്ട് കണ്ട തലമുറ സംഭവങ്ങൾ നമ്മുടെ തലമുറ കണ്ണുകളാൽ പാർക്കുന്നത് ഇറാൻ ജാതി ഇറാൻ ജാതി സിറിയ സിറിയ ഇറാഖ് ഇറാഖ് അപ്പുറത്ത് കയറിയ ലബനോൻ അവൻ പക്കത്തിലെ ലബനോൻ തുർക്കി തുർക്കി എല്ലാം എഴുന്നേറ്റ് എല്ലാം എഴുമ്പിരിക്കുന്നത് ഇറാൻ പറയുന്ന അടി കൊടുക്കും ഇറാൻ ചൊല്ലുന്നത് നാങ്കൾ താക്കുതൽ നടത്തുവോ ഒരു യുദ്ധത്തിന് സാധ്യതയുണ്ട് ഒരു യുദ്ധത്തിന് വായ്പുണ്ട് എന്നാൽ ഇന്ന് രാത്രി കൃപ പ്രാപിച്ച ദൈവമക്കൾ പറയണോ എന്നാൽ ഇന്ത്യക്ക് കൃപപ്പെട്ട ദൈവപിള്ളകൾ ചൊല്ല വേണ്ട നിർത്താൻ പോവാ നിർത്ത പോകരെ ഇന്ത്യ പാകിസ്ഥാൻ ഒരു യുദ്ധം തുടങ്ങും ഇന്ത്യ പാകിസ്ഥാനുക്ക് നടുവിൽ ഒരു യുദ്ധം വരും വാഗാതിർത്തി ആമേൻ വാന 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 എൽഹയിൽ വാഗാ വാഗാതിർത്തി വാഗാ ബോർഡറിൽ വാഗാ ബോർഡറിൽ വാഗാ ബോർഡറിൽ യുദ്ധം ആരംഭിക്കുന്നതിന് മുമ്പ് യുദ്ധം ആരംഭിക്കുന്നതിന് മുന്നാൽ രണ്ട് കോൺസുലേറ്റിന്റെയും രണ്ട് കൺസുലേറ്റിനുടേയും
ജോലിക്കാരെ അവർ പരസ്പരം കൈമാറും വേലക്കാരെ അവർ മാറി മാറി ഒപ്പ് കൊടുപ്പാറ് പാകിസ്ഥാൻ കോൺസുലേറ്റാരെ അങ്ങോട്ട് വിട്ടു കൊടുക്കും പാകിസ്ഥാൻ കോൺസുലേറ്റാരെ അങ്ങ് കൊടുപ്പാങ്ക ഇവിടെ നിന്ന് ഇന്ത്യൻ കോൺസുലേറ്റാരെ ഇങ്ങോട്ട് മേടിക്കും ഇങ്ങുള്ള ഇന്ത്യൻ കോൺസുലേറ്റാരെ ഇങ്ങേ അനുപ്പി എടുപ്പാറ് അംബാസഡർമാരെ കൈമാറ്റം ചെയ്യും ദൂതുവരുകളെ മാറ്റി എടുപ്പാറ് അങ്ങനെയെങ്കിൽ അപ്പടിയാനാൽ ഇവിടെ ഒരു യുദ്ധം ആരംഭിക്കുന്നതിന് മുമ്പ് ഇങ്ങേ ഒരു യുദ്ധം ആരംഭിക്കുന്നതിന് മുമ്പ് വാഗാ അതിർത്തിയിൽ ഒരു കൈമാറ്റം നടക്കുന്നത് പോലെ വാഗാ ബോർഡറിൽ ഒരു കൈമാറ്റം നടക്കുന്നത് പോലെ ഇവിടെ നിന്ന് ഒരു കൈമാറ്റം നടക്ക ഇങ്ങിരുന്ന് ഒരു കൈമാറ്റം നടക്ക യേശുവിന്റെ രക്തത്താൽ വീണ്ടെടുക്കപ്പെട്ട കമാൻഡർ അംബാസഡർമാരെ ചേർക്കുവാൻ നാഥൻ വരാറാ യേശുവിന്റെ രക്തത്താൽ മീറ്റ്ക്കപ്പെട്ട സ്ഥാനാധിപതികളെ ചേർക്ക അവർ വരപ്പോകുന്നു ഇന്ന് രാത്രി ഒരിക്കൽ കൂടി ഇന്ന് കേവലം ഒരു മുറ കൂടി മറ്റൊരുത്തനിലും രക്ഷയില്ല വേറെ ഒരുവനാലും രക്ഷിപ്പില്ല രക്ഷിക്കപ്പെടുവാൻ ആകാശത്തിന്റെ കീഴെ രക്ഷിക്കപ്പെടുവതർക്ക് മാനത്തിൻ കീഴെ ആ ഭൂമിയുടെ മുകളിൽ ഭൂമിക്ക് മേലെ അല്ല വെള്ളത്തിൻ കീഴെ ആമേൻ മനുഷ്യർക്ക് മേലെ ഒന്നുമില്ല വേറെ ഒന്നുമില്ല യേശുവിന്റെ നാമം മാത്രം യേശുവിന്റെ നാമം മാത്രം ഇന്ന് രാത്രി നീ ഒരുങ്ങിയിട്ടുണ്ടോ ഇന്ന് കിരവല നീ ആയത്തമാ ഇപ്പോഴാകുന്ന സുപ്രസാദ കാലം ഇതുവേ ഉനക്ക് നല്ല ഒരു നാൾ ഇതാകുന്ന രക്ഷാ ദിവസം ഇതുവേ ഉനക്ക് രക്ഷണീയ നാൾ കന്യാകുമാരിയിൽ നിന്ന് വന്ന ട്രെയിനിന്റെ വിസിൽ പോലെ ആമേൻ കന്യാകുമാരിയിൽ നിന്ന് പുറപ്പെടുന്ന ഒരു ട്രെയിനിന്റെ വിസിൽ പോലെ ഇന്ന് രാത്രി വിസിൽ അടി തുടങ്ങി കഴിഞ്ഞു ഇന്നേക്ക് ഒരു ധ്വനി അടിക്ക ആരംഭിച്ചിരിക്കുന്നു എല്ലാറ്റിന്റെയും അവസാനം വന്നിരിക്കുന്നു എല്ലാവർക്കും മുടിവ് സമീപമായിരിക്കുന്നു ആകയാൽ പ്രാർത്ഥനയ്ക്ക് സുബോധമുള്ളവര് ആകയാൽ ജപത്തിലെ ഉറുതിയായി തരിത്തിരിപ്പവർ ഇന്ന് രാത്രി നീ ഒരുങ്ങിക്കൊള്ളുക നീ ആയത്തമുള്ളവർകളായി മാറ് ഈ വചനം ലോക രാജ്യങ്ങളിൽ കേൾക്കുമ്പോൾ ഉലക രാജ്യങ്ങളിൽ കേൾക്കുമ്പോൾ ഞങ്ങൾ ഒരു മതത്തിനോ സംഘടനയ്ക്കോ എതിരല്ല ഞങ്ങൾ ഒരു മതത്തിനോ ഒരു സ്ഥാപനത്തിനോ എതിരല്ല ഈ കറുത്ത പുസ്തകത്തിൽ ഇന്ന് വേദ പുസ്തകത്തിൽ കൊറോണയെ പറ്റി അവൻ കൊറോണയെ പറ്റി ലോക്ക്ഡൌണിനെ പറ്റി ലോക്ക്ഡൌണിനെ പറ്റി ക്വാറന്റൈനെ പറ്റി ക്വാറന്റൈനെ പറ്റി തീർന്നില്ല യഹൂദൻ മടങ്ങി വരുമെന്ന് യൂദനും തിരുമ്പി വരുവാനുണ്ട് ഒലിവുമല ഒരുങ്ങുമെന്ന് ഒലിവുമല ആയത്തമാകുമെന്ന് അത്തി തളർക്കുമെന്ന് അത്തി തുളിർ വിടുമെന്ന് കണ്ട അപ്പച്ച അമ്മച്ചി അവൻ അന്ന് സംഭവങ്ങളെ പാർത്ത തായെ തകപ്പനെ സഹോദര സഹോദരി സഹോദരനെ സഹോദരിയെ ശവപ്പെട്ടി കയറാതെ മരണത്തെ രുചി പാരാമൽ നിങ്ങളുടെ പേര് പരിപ്പോടെ ആരും തിന്നത്തില്ല ഉങ്ക പേരില് ഉങ്ക അടക്കത്തിക്ക് പരിപ്പൂടെയും ടീ ആരും കുടിക്കുന്നില്ല ഓ ശവപ്പെട്ടി കയറാതെ നാം പോകാറായി അവൻ പെട്ടിക്കുള്ള ഏറാമലേ നാം പോക പോകണം ഏലിയാവ് പോയതുപോലെ ഏലിയാ പോനതുപോലെ ആനോക്ക് പോയതുപോലെ ഏനോക്ക് പോന്നതുപോലെ ഈ വർഷം തന്നെ എത്ര ചുഴല് ഇന്ത്യയിൽ അടിക്കുമ്പോൾ ഇന്ന് വർഷത്തിലെ എത്തനെ പുയൽ കാറ്റടിക്കുമ്പോൾ അകം തളയ്ക്കുന്ന ദൈവമക്കൾ പറയണം ഉള്ളം കൊതിക്കുന്ന ദൈവപിള്ളികൾ ചൊല്ല വേണ്ടോ ഇപ്പോൾ ഞങ്ങൾ അംശമായി കാണുന്നു ഇപ്പോൾ ഞങ്ങൾ നിഴലായി പാർക്കറോ ഇപ്പോൾ നമ്മൾ അംശമായി പ്രവചിക്കുന്നു കരങ്ങളെ അടിച്ചൊന്ന് ദൈവത്തെ കരങ്ങളെ തട്ടി കർത്തരെ മഹിമപ്പെടുത്തലാം ആരും കരമുയർത്തണ്ട ആരും കരമുയർത്ത വേണ്ട ഇന്ന് രാത്രി സത്യവചനം കേട്ട് ഇന്ന് കിരവിലെ സത്യവചനത്തെ കേട്ട് യോഗത്തിന്റെ അവസാന സാർ പ്രാർത്ഥിക്കും അവൻ കൂട്ടത്തിന് വെളിനാട്ടിലിരുന്നാലും നീ വെളിനാട്ടിലിരുന്നാലും ഇന്ന് പക്കത്തിലിരുന്നാലും അല്ല പക്കത്തിലിരുന്നാലും മൊബൈലിൽ ടിവി പാർത്താലും മൊബൈലിലെയോ ടിവിയിലെയോ പാർത്തുകൊണ്ടിരുന്നാലും കൊട്ടാരമായാലും ആമൻ അരണ്മനയാണാലും മരണം വരും മക്കളെ മരണം വരും കോട്ടയ്ക്കകത്തും കോട്ടയ്ക്കുള്ളേയോ മൃത്യു വരും ആമൻ മരണം വരും ഒരുവൻ ധനവാനായി തീർന്നാലും ഒരുവൻ ഐശ്വര്യവാനായിരുന്നാലും അവന്റെ ഭവനത്തിന്റെ മർത്തം മകത്വം വർദ്ധിച്ചാലും അവന്റെ വീട്ടിൻ മഹിമയെ പെരുകിനാലും മരണത്തോടുകൂടി മരണത്തോടുകൂടി മരണത്തോടുകൂടെ നീ എന്ത് കൊണ്ടുപോകും നീ മരിക്കുമ്പോൾ എന്നെ കൊണ്ടുപോവാ സഹോദര സഹോദരനെ സഹോദരി സഹോദരിയെ ഇന്ന് മരിച്ചാൽ ഇന്ത്യക്ക് നീ മരിച്ചാൽ നിന്റെ നിത്യത എവിടെ നിന്റെ നിത്യ ജീവനെ നീ എങ്ങനെ കടിപ്പാ അയ്യോ ആരടി മണ്ണിൽ അയ്യോ ആരടി മണ്ണുക്കുള്ള നിന്റെ രൂപം ആഞ്ഞു പതിക്കും ഉണ്ടിയ രൂപം അഴിഞ്ഞു പോകും ഇന്നത്തെ കൊറോണയെ മരിച്ച ആരുപോലും ഇല്ല അവൻ ഇനി കൊറോണയിലെല്ലാം മരിച്ചാൽ അതുകൂടെ കിടയാത് ജെ സി ബി നിന്നെ മണ്ണിട്ട് മൂടുന്ന കാലം ജെ സി ബി വെയിറ്റ് മൺ പോട്ട് മൂടുകിറ കാലം മടങ്ങി വാ തിരുമ്പി വാ ബ്രദർ സിസ്റ്റർ സഹോദരനെ സഹോദരിയെ നിങ്ങൾ കരം തട്ടി കർത്തരെ ചൊദിക്കണം അത്ഭുത രോഗശാന്തി ഇന്ന് രാത്രി നിന്റെ മേൽ വ്യാപരിക്കുക അത്ഭുത വ്യാധിയിലിരുന്ന്
விடுதலை உண்மை உங்கள் மேல் இன்னைக்கு வெளிப்படும் கழியும் இன்றைக்கு அந்த உண்டை கரத்தின் வல்லமையா கர்த்தர் தம்முடைய கரத்தோட ஆராதனை வெளிப்பட்டுட்டுண்டோ எங்கே ஆராதனை வெளிப்பட்டிருக்கிறது அவட விடுதல் வந்துட்டுண்டு அங்கே விடுதலை வந்திருக்கிறது எவட ஆராதனை வெளிப்பட்டுட்டுண்டோ எங்கே ஆராதனை வெளிப்பட்டிருக்கிறது அவட சாத்தான கோட்டைகள் தகர்ந்து போயிடும் அங்கே சாத்தானின் கோட்டைகள் தகர்ந்து போயிடும் மகனே மகளே மகனே மகளே எரிகோவுக்கு சுற்றும் வந்து எரிகோவுக்கு சுற்றிலும் வந்து ஆறு தவசம் ஆறு நாட்கள் ஏ அவர் பிரார்த்திச்சுட்டு போய் அவர்கள் செபித்து விட்டு போனார்கள் ஏழாம் நாள் ஏழாவது நாளிலே அவர் ஆர்ப்பிடான் தொடங்கிய அவர்கள் ஆர்ப்பரிக்க ஆரம்பித்தார்கள் மதில் மாத்திரமல்ல ஆமென் கோட்டை மட்டுமல்ல அடிஸ்தானவும் அஸ்திபாரமும் நீ இந்த ராத்திரி ஒன்று ஆராதிச்சால் ஆமென் அஸ்திபாரம் வரைக்கும் போனது போல இன்னைக்கு ராத்திரி நீ ஆராதிக்கும் போது சீண்டாட்டு நின்ற குடும்பத்தை தகர்க்கனா ஆமென் காண முடியாத விதத்தில் உடைய குடும்பத்தை வாடப்படுத்துகிற பாவியை தகர்க்கனா எதிர்காலத்தை உடைக்கிற விவாக ஜீவிதத்தை தகர்க்கனா ஆமென் திருமண வாழ்க்கையை தகர்க்கிற சம்பத்தின் வேண்டி சம்பத்திற்காக ஓ வருமானங்களை தகர்க்கனா வருமானங்களை உடைக்கிற துஷ்டன் கட்டுகள் துஷ்டனுடைய கட்டுகள் இந்த ராத்திரி இன்றைக்கு இரவில் அழிஞ்சு விழுந்த ராத்திரி சார் பார்த்தாங்க அவரை விசாரிச்சா மையிட்டு எங்க பிரசங்கிக்கு வந்தா அவங்க கூட நினைத்தாங்க சாயங்காலத்தில் எப்படி பிரசங்கம் மகத்தங்கள் கரங்களை தட்டி குயரோடு சேர்ந்து குயரோடு சேர்ந்து எழுந்தேற்று வீசுகா இ தோட்டத்தினுள்ளில் வீசுகா இ தோட்டத்தினுள்ளில் சாலேம் ராஜன் வருந்து ஒரு துணிகள் ஆமென் சாலேம் ராஜன் வருந்து ஒரு துணிகள் எல்லா கரங்களும் எழுந்தேற்றாட்ட எல்லா இருக்கிற இடங்கள் எழுமே நின்று கீலியாத் உடனட்ட கீலியாத் எழுபட்டும் கீலியாத்ல நல்ல வைத்தியர் வந்துட்டோட கீலியாத்ல ஒரு நல்ல வைத்தியர் வந்திருக்கிறார் இந்த ராத்திரி எல்லா கரங்களும் அடைச்ச இந்த கீரவல கரம் தட்டி கண்ணுகளை அடைச்சு கண்களை மூடி இந்த ராத்திரி ஆல்பாவில் ஆராதிச்சட்ட ஆவில நிரப்பி ஆராதிச்சு இந்த ராத்திரி விடுதலின்ற ராத்திரி இரவு விடுதலையின் ராத்திரி புறப்பாடு ராத்திரி புறப்பாடு ராத்திரி ஒரு யாத்திரையின் ராவுது அபிஷேகத்தின் ராத்திரி அபிஷேகத்தின் ராத்திரி அபிஷேகத்தின் ராத்திரி கட்டுகளை பொட்டிக்கின்ற ராத்திரி கட்டுகள் அறுந்து மாறுகிற ராத்திரி கரங்களை அடிச்சு கொண்டு கரங்களை தட்டி சாலி ராஜன் வருந்துரு துணிகள் தேசமெங்கும் முழங்கிடும் கூட்டரோடு பேர் விழிக்கும் போல் வாழ்வில் போகுவான் ஒருங்கிருக்கும்
ഒരു വേല ചെയ്യുവാൻ കഷ്ടതം ഇടിച്ചു കളയുക സ്നേഹത്താൽ ഒന്നിക്കുക വിശ്വാസം കൂടട്ടെ വേറെ ധൈര്യം നൽകട്ടെ.